ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 18th டே. 18th இறுதி கொஞ்சம் பகுதி இருக்கு பாக்கி. 41st verse நம்ம படிக்கணும். இன்னைக்கு லாஸ்ட் டே, L2 லாஸ்ட் டே. இன்னைக்கு படிச்சாச்சுன்னா இன்னைக்கோட வந்து கிளாஸ் முடிஞ்சிடும் நமக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ இஸ்கான் மங்களுக்கு போயிருக்கோம். நல்லா நமக்கு என்னெல்லாம் படிக்கிறோமோ ஃபைனல் 18 verseல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோக்காலாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா நமக்கு தெரியணும். அதோட அர்த்தம்லாம் நல்லா புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையிலேயே அது மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து கடைபிடித்து இன்னும் நல்லா முன்னேறி போகணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கலாம். ஓகே, எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி மியூட்ல சொல்லியிருந்தோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணா அவர்தான் காப்பாத்தணும். ஓகேயா? சரி, நெக்ஸ்ட். அப்ப இன்னைக்கு என்னது பகுதி 2. நான் அப்படி பிரிச்சிருக்கேன். ஆக்சுவலி அந்த மாதிரிலாம் கிடையாது. 18 சாப்டர் ஃபுல்லா தான். அப்புறம் இது ஹெவியா போயிடும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்கேன். அப்போ நேற்றுக்கு கொஞ்சம் பார்த்தோம் 40 verse. இன்னைக்கு வந்து பாக்கி உள்ளது 40 இல்ல, கொஞ்சம் கம்மி தான். ஓகே, துறவின் பரிபூர்ணம், பெர்ஃபெக்ஷன் ஆஃப் ரினன்சியேஷன். எப்படியெல்லாம் துறவு, எப்படி நம்ம வந்து துறவி மாதிரி எல்லாத்தையும் விட்டு அதுலயும் ஒன்னுத்துலயும் நப்பாச வச்சுக்காம எல்லா இதுலயும் அட்டாச்மெண்ட் இல்லாம எல்லாம் டிட்டாச்சா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நேற்று கொஞ்சம் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒருவரின் தொழில் மூலம், நேற்றுக்கு என்ன இதெல்லாம் பார்த்தோம், ஆக்ஷன் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப இது வந்து ஒருவரின் தொழில் மூலம் இறைவனை வழிபடுவது உண்மையான துறவு மற்றும் எதிர்வினைகளிலிருந்து விடுதலையை தருகிறது. அந்த மாதிரி ஒண்ணு பார்க்க போறோம். 41ல இருந்து 40, 41ல 48 வரைக்கும். அப்புறம் என்ன பார்க்க போறோம், 49, 55 ஞான யோகா முதல் தூய பக்தி சேவை வரை. அது வந்து நம்ம பார்க்க போறோம் டீட்டெயில்ஸ். அப்புறம் தூய பக்தி சேவையில் பணியாற்றுங்கள், எப்படி அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அப்புறம் பரமாத்மாவிடம் சரணடையுங்கள். அப்புறம் எல்லாவற்றிலும் மிக ரகசியமான அறிவு. அதாவது முதல்ல அந்த இதுல இருந்து பாக்குறோம். நம்ம 13 சாப்டர் பார்த்தோம், 8th சாப்டர்ல பார்த்தோம். இதேதான் ரகசியமான அறிவு. கிருஷ்ணரின் தூய பக்தராகுங்கள். பகவத்கீதையை பிரசங்கிப்பது மற்றும் படிப்பது. எல்லாருக்கும் சொல்றதுக்கு அதான் சொல்லிட்டே இருக்கேன். அதுதான் எல்லா கிளாஸ்லயும் நான் சொல்லிட்டே தானே இருக்கேன். நம்ம எல்லாத்தையும் சொல்லணும். இன்னைக்கு ராஜலட்சுமி மாதாஜி கூட சொன்னேன். அவங்களும் சொன்னாங்க இன்னைக்கு நல்ல நாளா இருக்கு, எல்லாம் சேர்றவங்கள இன்னைக்கு சேரட்டும், நல்ல நாளா இருக்கு அப்படின்னு. அமாவாசை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமாவாசை நல்ல நாள். அப்புறம் அந்த இது பித்ருபக்ஷம் முடிஞ்சு நல்ல இது வரப்போறது நவராத்திரியோட எல்லாம். அப்போ இந்த மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் சொல்லலாம். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஜாயின் பண்ணலாம். அப்புறம் போறாங்க இல்ல, அது அடுத்தது. அவங்க முடியல, எக்ஸாம் அது இதுன்னு வந்துன்னா ஜாயின் பண்ண முடியாது, வேற விஷயம். ஆனா அட்லீஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணி விட்டுருணும். அப்புறம் பகவத்கீதையை அதான் பிரசங்கம் எப்படி பண்றது, புக்கு விநியோகம் பண்ணலாம், இல்லாட வாய் வார்த்தை அந்த மாதிரி கிளாஸ் நடக்கிறது. ஃபீஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சும்மா கேட்கணும் அவ்வளவுதானே. 1 hour கிளாஸ். 18 days 1 hour தானே எடுக்கிறாங்க. அப்புறம் அர்ஜுனன் உறுதியாக இருக்கு, ஃபார்ம்லி ஃபிக்ஸ்ட். அது தமிழ் அவ்வளவு அந்த மாதிரி ஆயிருக்கு. சோ அர்ஜுனா வந்து ஃபர்மா இருக்கான். எதுல ஃபர்மா இருக்கான், பகவான் என்ன சொல்றாரு அதை கேட்டுன்னு பண்றதுக்கு. ஏன்னா அவர் கிளியர் ஆயிடுது, டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடுது. அதுக்கப்புறம் சஞ்சயா திருதராஷ்டிரன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது, அங்க இந்த மாதிரி எல்லாம் நடக்காது, அதுக்கு நினைச்சு எனக்கு வந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கு அப்படின்னு. சஞ்சயாவின் கணிப்பு. அப்போ அது வந்து அவர் தான் அங்க என்ன நடக்கிறதுன்னு இதெல்லாம் வந்து இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க, ராஜாட்ட சொல்லிட்டு இருக்கிறது தான் நம்ம இப்போ படிச்சுட்டோம். எஸ். அப்போ இந்த 41, 48 என்ன படிக்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் 8 ஸ்லோகம், 7 ஸ்லோகம். எல்லா வேலைகளும் முறைகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இருப்பினும் நிஷ்காம கர்ம, நிஷ்காம கர்ம நிஷ்காமனா என்னது, 2 இருக்கும். ஒண்ணு சக்காம கர்மா, நிஷ்காம கர்மானா என்னது, ஆக்ஷன். நிஷ்காம கர்மனா என்னது, நமக்கு வேண்டி பண்ணாம எல்லாம் பகவானுக்கு வேண்டி பண்றது. அது நிஷ்காம, என்னுடையது இல்லை, எல்லாமே பகவானுக்கு பண்றோம் அப்படின்னு. அதோட ஆப்போசிட் என்னன்னா சக்காம, நமக்கு வேண்டி பண்றது. இப்ப எங்க ஒரு வேலைக்கு போனாலும் சரி, எனக்கு வேண்டி நான் வேலைக்கு போறேன், ஏன்னா எனக்கு சம்பளம் வரும், அதை வச்சு நான் எல்லாம் பொருள் வாங்கணும், சாப்பிடணும், வசதியா இருக்கிறதுக்கு அது யூஸ் ஆகும். நான் வேலைக்கு போறேன், எனக்கு சம்பாதியம், அந்த மாதிரி நினைச்சுட்டேன். ஆனா நிஷ்காம பண்றவங்க எப்படின்னாக்கா, பகவானோட புண்ணியத்துல ஒரு வேலை கிடைச்சது, அதுல வர்றது அந்த வந்த அமௌண்ட்ல இருந்தும் சேரிட்டி பண்ணுவாங்க. பாக்கி உள்ளது நம்ம சாப்பிட்டா போறோம், அவ்வளவு அந்த அமௌண்ட் தான் சாப்பிடணும். பேங்க்ல போட்டு அழகு பாக்குறதுக்கு அவங்களுக்கு எல்லாம் ஆசை இருக்காது. என்ன இருக்கோ எக்ஸஸா உள்ளது அப்படியே ஃபர்ஸ்டே கொடுத்துருவா. எக்ஸஸ் எப்போ தெரியும், செலவு போனப்பறம் தான் எக்ஸஸ் இருக்குன்னு தெரியும் இல்லையா, அதிகமா இருக்குன்னு தெரியும். அவங்களாம் அப்படி இல்ல, முதல்ல எடுத்து கொடுத்துருவான். அந்த மாதிரி நிஷ்காம பக்தாசும் இருக்கான் நிறைய பேர். சோ நிஷ்காம கர்ம யோகத்தில் பிராமணனாகவோ கஷத்திரியனாகவோ எல்லாரும், பிராமின்ஸ் தான் அந்த மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி கிடையாது. க்ஷத்ரியனும் அந்த மாதிரி இருப்பாங்க. வைசியனாகவோ அல்லது சூத்திரனாகவோ செயல்படுவதன் மூலம், அந்த வேலையின் மூலம் இறைவனை வணங்குவதன் மூலம் ஒருவர் வேலையின் எதிர்வினைகளிலிருந்து விடப்படலாம். நிஷ்காம கர்மமா எல்லாம் என்ன வேலை பண்ணினாலும் அது எவனா இருக்கட்டும், பிராமணனா இருக்கட்டும், க்ஷத்ரியனா இருக்கட்டும், வைசியனா இருக்கட்டும், இல்ல சூத்ரவா இருக்கட்டும், இதெல்லாம் பேர் என்னது, இது ஜாதி மதம் ஜாதி அந்த மாதிரி கிடையாது. எந்த வம்சத்துல அதுக்கு இல்ல. அவனோட குணம் அண்ட் கர்மா, அவன் என்ன வேலை பண்றான்,
அப்புறம் அவங்க குணம் எப்படி இருக்கு, நம்ம தான் குணம் தான் பார்த்துட்டே இருக்கோமே, ஒருத்தருக்கு எந்த மாதிரி குணம் ஆல்ரெடி நம்ம அதுலயே கட்டுன்னு இருக்கோம். அப்ப அந்த குணத்தினால நம்ம எப்படி பண்றோம், அப்ப அதுல எல்லாம் இந்த 4 பேருமே நிஷ்காம கர்ம யோகம் அந்த மாதிரி வேலை பண்ணினோம்னாக்கா எதிர்வினைகள் இருந்து நமக்கு விடுதலை ஆகும். இந்த வேலை தவறு செய்த இந்த வேலை இந்த மாதிரி பண்ணும்போது என்ன, சிலப்போ தவறு இழைக்க நேரிடும். நம்ம இந்த மாதிரி நிஷ்காம கர்ம யோகா பண்ணும்போது என்னன்னாக்கா சிலப்போ நம்மளால என்ன எப்பவுமே நடக்கும் போதே எறும்பு மெயினா அதுதான் எக்ஸாம்பிள். நம்ம தெரிஞ்சுன்னு ஒரு எறும்பு கொல்ல பண்ண மாட்டோம். நடந்துட்டே இருப்போம். ரொம்ப நிஷ்காம கர்மா எல்லாம் பண்ணுவாங்க. அவன் காலாலையும் கொஞ்சம் எறும்பெல்லாம் சாகும், பூச்சி எல்லாம் சாகும், கொசு வந்து அப்படி தட்டுவான், அது இறந்து போகும், அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஆனாலும் என்னது, மற்றொருவரின் தொழிலை ஏற்றுக் கொள்வதை விட சிறந்தது. பரிந்துரைக்கப்பட கடமைகள் ஒருபோதும் பாவ வினையால், இதுதான் மெயினா, பாவ வினையால் அவர் பாதிக்கப்படுவதில்லை. அந்த மாதிரி நிஷ்காம கர்மத்துல இருந்தாக்கா சின்ன அந்த தப்பு தவறு ஏதாவது வந்தாலும் அவன் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்னு. அப்புறம் என்னதுனாக்கா அவனுக்கு என்ன அது இருக்கு, அடுத்த அந்த ஸ்லோகத்துல வரும், அவனுக்கு என்ன திறமை இருக்கோ அதுதான் பண்ணும். என்னோட ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் அந்த வேலை பண்றானே, அப்ப நானும் அதுல நிறைய சம்பளம் இருக்கோ, நல்ல சௌரியம் இருக்கு, அப்ப நானும் அதை பண்றேன். அந்த வேலை நமக்கு தெரியாது, அப்போ நம்ம அதை பண்ண போறோம். அது அவசியமே இல்லை, நமக்கு தெரிஞ்ச வேலையை ஒழுங்கா பண்றோம். அது பகவான் சொல்லியிருக்காரு, பகவத்கீதாலேயே வந்திருக்கு. அப்ப அந்த இதெல்லாம் பார்த்தோம். எஸ், ஜி கல்பனா மாதாஜி தான் எடுக்கணும். இந்த இது போடலையோனா கரெக்ட், 41ல இருந்து நான் ஆரம்பிச்சிருக்கோம். ஜி கல்பனா மாதாஜி ஆரம்பிச்சிருக்கோம், துர்கா மாதாஜி வரல இல்லையா, ஆரம்பிச்சிருக்கோம். ஜி கல்பனா மாதாஜி என்ன மாதாஜி வெயிட் பண்ண வைக்கிறீங்க நீங்க, நமக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கு. சரி, ஜெயலட்சுமி மாதாஜி எடுத்துருங்க, வெயிட் பண்ண வச்சுன்னா ரொம்ப இன்னைக்கு ஸ்லோகம் நிறைய இருக்கு. ஐயோ மாதாஜி இல்லையா, வெரி குட். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. பிரம்மண சத்திரிய விசா சூத்ராணாம் ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி மொழிபெயர்ப்பு. எதிரிகளை தவிர்க்க செய்பவனே, இயற்கை குணங்களுக்கு ஏற்ற தமது செயல்களின் தன்மைகளுக்கு ஏற்ப அந்தனர், ஆள்வோர், வணிகர், உழைப்போர் என்பவர் பிரித்து அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பிராமணா, க்ஷத்ரியர், வைஷ்யா இவெல்லாரும் எப்படி நம்ம விபாகம் பண்றோம், விபாகம்னா என்னது, எப்படி நம்ம பிரிச்சு பார்க்கிறோம், அவங்க வேலை செய்யறது, இது அவரோட நேச்சர், அது கர்மா, அதான் அவங்க வேலை செய்யறத வச்சும் அப்புறம் அவங்களோட குணம் அதை வச்சுதான் நம்ம இதை பிரிச்சு பாக்குறோம். இல்லாட்டா குலத்திலேருந்து ஒருத்தர் பிராமணர் இருக்கு, குலத்திலேருந்து அவர் அப்பா க்ஷத்ரியனா இருந்தா அதனால அந்த பிள்ளை க்ஷத்ரியா அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஒரு அப்பா டாக்டரா இருப்போம், அந்த பிள்ளை டாக்டர் ஆக முடியுமோ, இல்ல, அவன் அதுக்கு படிச்சாதான் டாக்டர் ஆக முடியும். அதே போல ஒரு அப்பா பொலிட்டிஷியனா இருந்தாக்கா பிள்ளை பொலிட்டிஷியன் ஆக முடியுமோ, இருக்காது. அவனுக்கு பொலிட்டிஷியனுக்கு ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி இருந்தாதான் பண்ண முடியும். அதனால இந்த இது எப்படின்னாக்கா தகுதி யாருக்கு, இப்ப இந்த உழவர தகுதி இப்ப நமக்கு தெரியுமா, எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்ப டீச் பண்றேன்னா என்ன போயிட்டு இல்ல நீ சூத்ரா இந்த வேலை பண்ணு, எனக்கு இது தெரியாத வேலையை நான் பண்ணும்போது என்னால முடியாது, எனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அதை பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஒருத்தருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அது போல பாகம் பிரிச்சிருக்கோம் நம்ம சொசைட்டில. அந்த மாதிரி இருந்துட்டு ஒரு காலத்துல அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, ஒரு சண்டை இல்ல, சச்சரவு இல்ல, ஒண்ணும் கிடையாது, எல்லாம் சுமூகமா போயிட்டு இருந்தது. இப்ப எல்லாம் தாறுமாறாயிடுது. பிராமணாலாம் இந்த வைஷ்யா வேலை பண்றாங்க, பிசினஸ் பண்றாங்க, பிசினஸ் ஆனவங்கலாம் இப்போ இந்த வேலை சூத்ரா வேலையும் பண்ணுவோம், அது மாதிரி எல்லாம் பண்ணும்போதுதான் கலப்படம் ஆயிடுது. சோ இதுல என்ன கொடுத்தோம்னா பிராமணா, க்ஷத்ரியா, வைஷ்யா, சூத்ரா are distinct by qualities born of their own nature. அவங்களோட நேச்சர் என்ன இருக்கு, ஒருத்தர் மணியை இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, எப்படி சாப்பிடணும் இதெல்லாம் பார்த்தோம். காலையில எழுந்துக்கிறது, சில பேருக்கு ராத்திரி தூக்கம் வராது, ராத்திரி எல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, அப்புறம் காலையில எழுந்துக்க முடியாது அவங்களால. அந்த ஒரு சுபாவமே இருக்கும், ராத்திரி நல்லா ஆக்டிவா இருக்கிற அந்த ஒருத்தருக்கு இருக்கும். சில பேருக்கு ராத்திரி 7-8 மணி ஆனாலே தூக்கம் வந்துடும் அந்த மாதிரி, ஆனா காலையில சீக்கிரம் எழுந்துடுவாங்க, அப்ப அது சத்துவ கொடுக்க போயிடும் அந்த மாதிரி. சோ ஒருத்தரோட குவாலிட்டி, அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கோ அது போல இந்த இது விபாகம் ஆயிருக்கு. அடுத்தது கல்பனா மாதாஜி வந்துட்டீங்களா, திரும்பி போயிட்டாங்களா கல்பனா மாதாஜி இங்க? சரி, வேஸ்ட் பண்ண வேண்டாம், டைம் நிறைய இருக்கு. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஷமோதமஸ்தப ஷௌசம் சாந்திர் ஆர்ஜவமேவ ச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ ஒரு பிராமணனா இருக்கான் அப்படின்னா அவனுக்கு என்ன இருக்கணும், தகுதி என்ன இருக்கணும்? சாந்தமா இருக்கணும், நல்ல கண்ட்ரோல்டா இருப்போம், ஒண்ணுக்கு அப்படி எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் ஆசைப்பட மாட்டான். தவம்னா என்னது? தான் எது எடுக்கிறோம்னா நல்ல தவம்னா என்னது? அது அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு காரியம் இருந்தா நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த வேலை நல்லா முடியணுங்கிற போல பண்ணுவோம். அதே போல பியூரா இருக்கும், டாலரேட் நல்லா தாங்குற சக்தி இருக்கும் அவனுக்கு, உண்மை பேசுவோம், நாலேஜ் நிறைய அறிவு இருக்கும், நிறைய இது இருக்கும், விஸ்டம் அண்ட் ரிலீஜியஸ்னஸ் நிறைய, என்ன பக்தி மார்க்கத்துல எல்லாம் ரிலீஜியஸா எல்லாம் நல்லா பண்ணுவோம். இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கிறவன நாம பிராமணா அப்படி சொல்றோம். அண்ட் அவன் வந்து பிராமணா ஒர்க் பண்றான். அந்த மாதிரி உள்ளவன் தான் பிராமணா ஒர்க்கே பண்ண முடியும். எஸ். அடுத்தது படிங்க மாதாஜி. யாரு நெக்ஸ்ட்? மாதாஜி படி. சௌரியம் தேஜோ திருதிர் தாக்ஷ்யம் யுத்தே சாப்ய பலாயனம் தானம் ஈஸ்வர பாவம் ச சாத்ரம் கர்ம ஸ்வபாவஜம். தன்னுணர்வை மாதாஜி அது இல்ல ஒரு நிமிஷம். 43. சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ ஹீரோயிசம் அப்படின்னா என்னது? இது லீடர்ஷிப் குவாலிட்டி, அப்புறம் பவர், நல்ல இது இருக்கும், என்னது தைரியம், வலிமை. மாதாஜி என்ன வேர்டு? வலிமை. அப்போ நல்ல தீர்மானமோட செயல் புரிவோம். டிட்டர்மினேஷன், ரிசோர்ஸ்ஃபுல் எல்லாம் இருக்கும் அவங்ககிட்ட, எல்லா பொருளும் இருக்கும் அப்படி. அப்புறம் கரேஜ், அதான் தைரியம் ஜாஸ்தி. ஒரு பேட்டில் போனோம்னா பயம் எல்லாம் கிடையாது. என்ன நேர அவன் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கும். அதே போல ஜெனராசிட்டி, எல்லாம் வாரி வள்ளல் இப்படி எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அண்ட் லீடர்ஷிப், அதான் லீடர்ஷிப் வந்து ஒரு லீடிங், ஒரு ஃபுல் ஒரு இது இருக்குன்னா, ஒரு குரூப் இருந்ததுன்னா அது வந்து லீடர்ஸ் சில பேர்லாம் அந்த அப்படி மானிட்டர்லாம் சொல்லுவாங்க இல்லையா கிளாஸ்ல எல்லாம், அந்த மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்ககிட்ட இருக்கும். இதெல்லாம் நேச்சுரலா ஒரு ஆளுக்கு வருது அப்படின்னாக்கா அவன் என்ன இதுல இருக்கான்? க்ஷத்ரியனா இருக்கான். இது எல்லாருக்கும் வராது, அந்த மாதிரி சில பேருக்கு தான் வரும். அப்ப அந்த மாதிரி ஒரு யாராவது இருக்காங்கன்னா அவன் வந்து க்ஷத்ரிய குவாலிட்டி இருக்கு அவன்கிட்ட அப்படின்னு நினைச்சுட்டு அந்த அப்ப அந்த மாதிரி வேலை பண்ணலாம். க்ஷத்ரியனா இருக்கிற வேலை அவன் பண்ணலாம் அப்படின்னு. அடுத்தது படிங்கம்மா. யாரு நெக்ஸ்ட்? பிரபுஜி தான். படிங்க பிரபுஜி. நெக்ஸ்ட் இமிடியேட்டா படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜிக்கு அப்புறம் இமிடியேட்டா எடுத்துருக்கோம். படிக்கிறேன். கிருஷிகோ அரஸ்ய வாணிஜ்யம் வைஷ்ய கர்ம ஸ்வபாவஜம் பரிசர்யாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாயி ஸ்வபாவஜம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஹரே கிருஷ்ணா. அப்ப சில பேருக்கு என்னது, நல்ல ஃபார்மிங் வரும், நல்லா அது வந்து உழவர தொழில். அப்புறம் இந்த கவு ரேர் பண்றாங்க இல்லையா, கவு ப்ரொடெக்ஷன், அண்ட் நிறைய கவு எல்லாம் அந்த என்னது பசுக்கள் எல்லாம் கிரேஸ் பண்ணி அப்புறம் அந்த இது பராமரிக்கிறது, ஒரு பால் எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பண்ற வேலை. அப்புறம் பிசினஸ், அவங்களுக்கு நல்ல பிசினஸ் பண்ண தெரியும். இது இங்க உள்ள பொருள் அங்க வித்து அந்த மாதிரி எல்லாம் அந்த யாருக்காவது தெரியும்னாக்கா நேச்சுரலாவே ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி விற்கிறது வாங்குறது அந்த மாதிரி. அப்போ அவங்க வந்து வைசிய குலம், வைசியன்னா வந்து பிசினஸ், அந்த கேட்டகரி, அந்த கேட்டகரியில வருவாங்க. அண்ட் சில பேருக்கு ரொம்ப சர்வீஸ் பண்ண பிடிக்கும், எங்க போனாலும் வேலை பண்ணுவாங்க. அவங்க ஒரு காலாமதி கொடுக்கறத ஏதோ எது கட்டாலும் ரெடியா அவங்க வந்து வேலை பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இது சூத்ரா இதுல இருக்காங்க, அவங்களுக்கு சூத்ரா ஒரு குவாலிட்டி இருக்காங்க. அப்போ பை பர்த் என்னன்னாக்கா நம்ம எல்லாம் சூத்ரா தான். நம்ம இன்னைக்கு நம்ம வந்து பிராமணா க்ஷத்ரியா சொல்லிக்கிறோம், ஆனா பை பர்த் நம்ம என்னது, நம்ம சூத்ரால இருந்து வந்திருக்கோம். அப்புறம் நம்மள வந்து நம்ம சுபாவம் எல்லாம் வர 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 நம்ம வந்து க்ஷத்ரியனா மாறிடுறோம், வைஷ்யனா மாறிடுறோம், பிராமணனா மாறிடுறோம். சில பேர் சூத்ரனாவே இருந்தோம். ஒரு நம்ம எப்படி டெவலப் பண்றோமோ அது போல நம்மளோட இதெல்லாம் மாறும். எஸ். அடுத்தது யார் படிக்கிறீங்க மாதாஜி? பபிதா வரல இல்லையா? மஞ்சளா மாதாஜி எடுத்து. மஞ்சளா மாதாஜி படிக்கிறான் மாதாஜி. சாவித்ரி மாதாஜி இல்ல இல்லையா, போயிட்டாங்க. பிரபுஜி இல்லைங்களா மாதாஜி? பிரபுஜி, ஓ ஆமா பிரபுஜி கரெக்ட். விவேகானந்த பிரபுஜி படிக்கும். அதான் நான் வந்து இருக்காது, நீங்க எடுப்போம். படிக்கும், நீங்க வீட்டுல தானே படிங்க. படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. 18ல வந்து 44 கரெக்ட்டுங்களா? 44. ஆமா 44 இல்ல 45. 45. ஓ சாரி 45. பிரபுஜி உங்க பசங்க யாரோ படிக்கிறானாலும் பரவாயில்ல, உங்க மனைவியும் படிக்கிறானாலும் பரவாயில்ல, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்க படிச்சாலும் பரவாயில்ல, இல்ல அவங்களுக்கு ஆசையா இருக்கு படிக்கணும்னாக்கா அவங்களும் படிக்கலாம். படிக்கிறாங்க. படிக்க
இருக்கிறது. சீக்கிரம் படிக்கணும், டைம் இல்ல நமக்கு இன்னைக்கு, ரொம்ப நிறைய கண்மணி. சித்திம் லபதேர் இஸ்ம கர்ம சித்திம் சித்திம் யதா விந்ததி விந்ததி தச் ஸ்ருணு. ஸ்ருணுனா என்னது? கேளுன்னு அர்த்தம். இது வந்து ஒரு சின்ன சின்ன வேர்டு நீங்க படிச்சிருக்கீங்க முதல்லயே. ஸ்ருணு அப்படின்னாக்கா கேளு, கேட்கறதுன்னு அர்த்தம். ஓகே, அது இது படிக்கிறீங்களா? மீனிங் குணத்திற்கு தகுந்த கடமையை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்றார்? இந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு குவாலிட்டி இருக்கு. ஒருத்தரோட பிறவி குணம் சொல்றோம் இல்லையா, சில பேருக்கு ஒரு பிறவி குணமே இருக்கும். நம்ம எல்லாம் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியோட தான் பிறந்திருக்கோம். அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்கிறதுனால அந்த வேலை எங்கிட்ட ஒரு குவாலிட்டி இருக்கு, அந்த வேலை நான் பண்ணாதான் அது பெர்ஃபெக்டா இருக்கும். அந்த மாதிரிதான் விபாகமே அவர் பண்ணார் கிருஷ்ணர். அப்ப அந்த மாதிரி யாருக்கு என்ன குவாலிட்டி இருக்கோ அவ அந்த மாதிரி வேலை பண்ணினாதான் இந்த சொசைட்டில நல்லா இருக்கும், அவ பெர்ஃபெக்டா இருக்கும். இன்னும் நான் அதை பத்தி இன்னும் நான் விவரமா சொல்றேன், கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகே, அப்ப திரும்பி இவதான் யாரு அடுத்தது? மஞ்சுளா மாதாஜி படிங்க. மஞ்சுளம். யதः பிரவருத்திர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யஸ்ச சித்திம் விந்ததி மானவஹ. யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழிகளும் தோன்றுகின்றதோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா அப்படின்னா என்னது? பகவான் இந்த 4 பேர் விபாகம் பண்ணிருக்கோம், நம்ம வந்து பிரிச்சு காட்டியிருக்கோம். என்னன்னாக்கா அவளோட சொந்த என்னது குவாலிட்டி, அவங்களுக்கு என்ன ஒரு நேச்சர் இருக்கோ அது அக்கார்டிங்லி அவ பண்ணுவாங்க. அப்போ என்ன 4 பேரும் அந்த பகவானை வழிபடணும். எனக்குதான் அந்த குவாலிட்டி இருக்கே, அப்ப நான் மட்டும் தான் மறந்து பண்றேன் அந்த மாதிரி இருக்க முடியாது. பகவானை வழிபட்டு தான் எல்லாமே. ஆல் பர்வேடிங் பகவானை கொஞ்சம் டீட்டெயிலாவே இவங்க கொடுத்துருக்கான். பகவானை பை வர்ஷிப்பிங் காட். என்ன வேலையை எடுத்தாலும் இவ வைஷ்யனா இருக்கட்டும், சூத்திரனா இருக்கட்டும், க்ஷத்ரியனா இருக்கட்டும், இல்ல பிராமணா இருக்கட்டும், முதல்ல பகவானை வழிபட்டுட்டு தான் அவங்க வேலையை பண்ணணும். எஸ். அப்ப திரும்பி ஜி கல்பனா மாதாஜி வந்துட்டீங்களா? இருக்கிற மாதாஜி. துர்கா வந்துட்டாங்களே. துர்கா மாதாஜி வந்துட்டாங்க. துர்கா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துர்கா மாதாஜி படிங்க. மாதாஜி லிசன் பண்ற மாதாஜி. நான் வெளியில கோவில். ஓகே ஓகே. ஜி கல்பனா மாதாஜி. மாதாஜி கேக்குதா மாதாஜி? கேக்குறது படிங்க. இங்கே இருக்கிற மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வனாப்னோதி கில்பிஷம். மொழிபெயர்ப்பு. பிறிதொருவனது கடமையை ஏற்று அதை பக்குவமாக செய்வதை விட முறையாக ஆற்றாவிடினும் கூட தனது சுய கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்ட கடமைகள் என்றுமே பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவது இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நான் வந்து முதல்ல அந்த ஸ்டார்டிங்ல இருக்கும்போது சொன்னேன். இதுல இப்ப இந்த இதுல எக்ஸாம்பிள் இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா, ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீஸ் வின்ஸ் அப்படின்னு சொல்றா. இவரோட காம்படிஷன் என்னன்னா, யாரு முதல்ல மரத்து மேல ஏறணும்னோ அவளுக்கு தான் வந்து பிரைஸ்ன்னு. ஆனையால ஏற முடியுமோ? முடியாது. குரங்கு ஏறிடும், கிடுகிடுன்னு ஏறும். ஃபிஷ்ஷால ஏற முடியுமோ? முடியாது. இது சீலா ஏதோ அந்த இது இருக்கும், அதால ஏற முடியுமோ? முடியாது. நாய் அதுவும் ஏறது கஷ்டம். இதுக்கும் ஏறது கஷ்டம். அப்ப யாருக்கு முடியும்? குரங்கால தான் முடியும். அப்ப நம்ம அந்த மாதிரி காம்படிஷன் வைக்க முடியாது இல்லையா? ஜென்ரலா உள்ள இப்ப ஓடுற ஒரு ஓட்ட பந்தயம் வச்சா கூட ஆனையெல்லாம் கொஞ்சம் பின்னாடிதான் வரும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி வந்து ஒருத்தரோட வேலைதான் ஒருத்தர் பண்ண முடியும். ஒரு புளிய மரம் வந்து அது நட்டோம்னாக்கா புளிதான் வரும், அங்கேயே புளிதான் கிடைக்கும், மாங்காய் கிடைக்காது இல்லையா? அதனால நமக்கு என்ன குவாலிட்டி இருக்கோ அந்த குவாலிட்டிக்கு தகுந்தா போல என்ன வேலை இருக்குமோ அதுதான் நம்ம பண்ணணும். இல்ல அவன் பண்ணினானே அப்ப நானும் பண்ணணும், நல்லா டிராயிங் பண்றேனே அது எப்படி அவன் பண்ணலாம், எனக்கும் நல்ல டிராயிங் நானும் பண்றேன், என்ன முயற்சி பண்ணாலும் நம்மளால முடியாது. ஏன்னா we may be good in singing. அந்த ஆளு யாரு நல்ல டிராயிங் பண்ணா அவனுக்கு சிங்கிங் வராது.
சோ நமக்கு என்ன சுபாவம் இருக்கோ அதுல நம்ம வந்து நல்லா தேர்ச்சி பெற்று முன்னாடி வரணுமே தவிர அவன் பண்றேன் இவன் பண்றான்னு சொல்லிட்டு அதுல நிறைய சம்பளம், சில பேர்லாம் சம்பளம் அங்க நிறைய இருக்குன்னு அதுல ஜாயின் பண்ணுவோம். அதெல்லாம் நம்மள வந்து நமக்கு வந்து இதே இருக்காது, ஒரு பீஸ்ஃபுல் லைஃபே நமக்கு லீட் பண்ண மாட்டோம். நமக்கு இதுதான் விதிச்சிருக்கு, நம்ம இதுல நல்லா முன்னேறி போனோம் அப்படின்னு நினைச்சு இருக்கணும். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தை கொடுத்திருக்கு. இட் இஸ் பெட்டர் டு எங்கேஜ் இன் ஒன்ஸ் ஓன் ஆக்குபேஷன். நமக்கு என்ன குவாலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த போல வேலையில நம்ம இருக்கணும். இவன் தோ ஒன் மே பெர்ஃபார்ம் இட் இம்பர்ஃபெக்ட்லி. பரவாயில்ல, நமக்கு ரொம்ப தேர்ச்சி பெறலியா இருக்கும், நல்ல பாட்டு வருது, ஆனா இன்னும் ட்ரைனிங் எடுத்துக்கலன்னா அது இன்னும் ட்ரைனிங் எடுத்து பெர்ஃபெக்ட் ஆயிடலாம். இம்பர்ஃபெக்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நமக்கு என்ன குணம் இருக்கோ அதுக்கு தகுந்தா போல உள்ள வேலையை தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது then than to accept any other occupation, duties prescribed according to one's nature are never affected by sinful reactions. அதனால நமக்கு ஒரு பாவ செயல் வராது, பாவம் அண்டாது. நமக்கு இம்பர்ஃபெக்டா நம்ம வேலை பண்ணினாலும் நமக்கு என்ன தகுதி இருக்கோ அது போல நம்ம பண்றோம். இப்போ ஸ்லோகம் சொல்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது, அதுல இன்னும் தேர்ச்சி பெறணும். இன்னும் நிறைய மிஸ்டேக் வரும்னா தேர்ச்சி பண்ணி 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 நல்லா வந்துடும். அது பண்ணல வேற அவனோட இது பண்ண போனோம்னா அதுல பாவம் உண்டு. நம்ம வேலையில அந்த மாதிரி பண்ணும்போது இம்பர்ஃபெக்டா சொன்னாலும் பரவாயில்ல, அதுல வந்து நமக்கு பாவம் வந்து நமக்கு கிடையாது. எஸ், நெக்ஸ்ட் யாரு? ஜெயலட்சுமி படிக்கிற மாதாஜி. படிங்க. சகஜம் கர்ம கௌந்தேய சதோஷமபிநத்யஜேத் சர்வாரம்பாகி தோஷேன தூமேனாக்னி விவாவ்ருதாக. மொழிபெயர்ப்பு: நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பது போலவே ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு குற்றத்தால் சூழப்பட்டிருக்கின்றது. எனவே குந்தியின் மகனே, குற்றம் நிறைந்ததாக இருந்தாலும் கூட தனது இயற்கை நின்று தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம என்ன வேலை எடுத்தாலும் அது ஏதோ குத்தம் இருக்கும், ஏதோ சரி இருக்காது, அது இருக்காது. இப்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு கார்பெண்டருக்கு ஒரு மரத்தோடு காட்டிருக்கு, அப்ப கார்பெண்டர்னு சொல்லலாம். அவங்ககிட்ட ஒரு ஆயுதம் சரியா இருக்காது, அப்ப அவன் வெட்டுறதெல்லாம் சரியா இருக்காதா இருக்கும், ஏதாவது ஃபால்ட் இருக்கும், அந்த வேலையில ஏதாவது ஃபால்ட் இருக்கும். பரவாயில்ல, அது வந்து இப்ப ஒரு ஃபயர் நெருப்பு எரியறதுன்னா அதை கவர் பண்றதுக்கு ஸ்மோக் இருக்குதான் இருக்கும் இல்லையா? அந்த ஃபயர் மாத்திரம் இருக்குமா? இருக்காது, ஸ்மோக்கு கவர் பண்ணதான் இருக்கும். அதே போல நம்ம என்ன வேலை பண்ணாலும் ஏதாவது அது தடங்கள் இருக்கும். அந்த நிலம் சரியா இருக்காது, அது சரியா இருக்கா, அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்றதை விட அக்செப்ட் பண்ணிக்கணும். therefore one should not give up. அதனால அந்த வேலை இது சரியில்லை, நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஆட தெரியாதவனுக்கு என்ன சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம் உண்டு இல்லையா, அப்படி நம்ம நினைக்க கூடாது. சரி, அதுல வந்து சௌரியமா ஒண்ணும் இல்லைனாலும் பரவாயில்ல, ஐ வில் ஜஸ்ட் ட்ரை டு அது வந்து கண்டினியூ பண்றேன். ஏன்னா என்னோட சுபாவம் அதுதான், எனக்கு என்ன சுபாவத்துல இருக்கோ அந்த சுபாவத்துக்கு ஏத்தா போல நான் பண்றேன். அப்புறம் எல்லாம் பெர்ஃபெக்டா இருந்தாதான் பண்ணுவேன், அந்த மாதிரி நினைக்க கூடாது. So one should not give up the work born of his nature. நேச்சருக்கு என்ன உண்டோ, டிராயிங், சப்போஸ் டிராயிங் தான், ஆனா வீட்டுல வந்து டேபிள் இல்ல, கீழே தான் உட்காந்து பண்ணோம், கால் மடக்கி உட்கார முடியாது, இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் நமக்கு டிராயிங் வருதுன்னா கையில பிடிச்சாவது டிராயிங் பண்ணலாம். அந்த மாதிரி அப்போ நமக்கு எது முடியும், நம்ம குவாலிட்டி என்ன இருக்கோ அது பண்ணணும். சன்னா குந்தி, ஈவன் இஃப் சச் ஒர்க் இஸ் ஃபுல் ஆஃப் ஃபால்ட், தப்பா வரைச்சாலும் சரி, தப்பா ஒரு கவிதை எழுதுறோமா இருக்கும், தப்பா ஸ்லோகம் சொல்றோமா இருக்கும், பரவாயில்ல, நமக்கு அதுதான் குவாலிட்டி இருக்குன்னா அதுதான் நம்ம பண்ணணும். அப்படி பகவான் எல்லாம் பிச்சு வச்சிருக்காரு. ஓகே, அடுத்தது இதுதானா? எஸ். இது ஃபர்ஸ்ட் இது நம்ம 40 வரைக்கும் நேரத்துக்கே பண்ணிட்டோம். இப்ப 41ல இருந்து 48 பண்ணிட்டு முடிச்சுட்டோம். இப்ப 49ல 55 என்ன பார்க்க போறோம். இதெல்லாம் மொழிபெயர்ப்பு பண்ணல, எனக்கு நேரம் இருக்குல்ல. சோ இதுல என்ன பார்க்க போறோம்னாக்கா, ஒன் பிராக்டிசஸ் நிஷ்காம கர்ம யோகா, டிட்டாச்ட் ஒர்க். இப்ப ஒரு வேலைக்கு போறோம், எவ்வளவுதான் பந்தமா இருக்க முடியும், நம்ம டேபிள் கொடுத்த வேலை அது நல்லா பண்ணணும், அவ்வளவுதான். அந்த ஒரு டைம் ஆயிடுச்சு, 9ல இருந்து 5 மணியோ 9ல இருந்து 6 மணி வரைக்கும் நம்ம டியூட்டி கொடுத்துருக்காங்க. 6 மணிக்கு மேல நமக்கு வந்து ஐயோ நான் இந்த மாதிரி வேலையை விட்டுட்டு போறேனே, நாளைக்கு வரத்துக்குள்ள முடிக்கணுமே, அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. ஆயிடுச்சு, நம்ம வேலை முடிஞ்சாச்சு, நம்ம வீட்டுக்கு வந்துடும். திரும்பி நாளைக்கு போகும்போது திரும்பி அதை தொடருவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் டிட்டாச்சா இருக்கணும். நம்ம ஆபீஸ் ஒர்க்ல எல்லாம் நமக்கு வந்து ஐயோ லாபம் வருமா நஷ்டம் வருமா, அந்த கஸ்டமர் வருவனே நான் போனப்பறம் அதெல்லாம் நம்ம கண்டுக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி எப்படி வேலையில வந்து நம்ம டிட்டாச்சா இருக்கமோ, எவனோட கம்பெனி நான் சம்பளத்துக்கு வேலை பண்றேன் அந்த ஒரு எண்ணம்ல இருக்கிற போலதான் நம்ம வீட்லயே அந்த மாதிரி இருக்கணும். பகவான் நமக்கு இதுல ஒரு விதிச்சிருக்காரு, நம்ம ஒரு இந்த வீட்டுல வாக்கப்பட்டிருக்கோம், இந்த மாதிரி வேலை நம்ம பண்றோம். ஆனா இது பகவான் நமக்கு ஒரு டியூட்டி கொடுத்திருக்காரு, நம்ம என்னோடன்னு சொல்லிட்டு இழுத்து போட்டு பண்ணக்கூடாது, டிட்டாச்சா நம்ம வேலை பண்ணணும். அட்டைன்ஸ் குட்னஸ் அந்த மாதிரி இருந்தனாக்கா என்னது, சத்துவ குணத்துல இருக்கும். அண்ட் நாலேஜ் தட் ஹி இஸ் நாட் ஹிஸ் பாடி, அதான் அவன் வந்து உடல், இவன் வந்து இந்த உடல் இல்லை, நான் வந்து ஆத்மா, இந்த உடல் என்னுடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் he finally attains the பிரம்மன் பிளாட்ஃபார்ம். இப்ப 3 நிலை இருக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, பகவானோட 3 நிலை. இது பகவான் அறியறதுக்கு ஒரு 3 லெவல்ஸ் நம்ம படிச்சோமே. ஒண்ணு வந்து பிரம்மன், இன்னொன்னு பரமாத்மா, அடுத்தது கிருஷ்ணர் ஃபார்ம், அதான் பகவான் ஃபார்ம்.
அப்ப அட்லீஸ்ட் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பேசிக் லெவல் ஆஃப் பிரம்மன் லெவலுக்கும் வந்து அங்க போய் சேரும் அப்படின்னா எனக்கு பகவான் அடையறதுக்குள்ள பேசிக் லெவல்ல அந்த இடத்துக்கு போய் சேரும். By serving Krishna on this platform with devotion, one reaches the kingdom of God. அங்கே இன்னும் மேல் படிக்க போறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா அட்லீஸ்ட் பேசிக் பிரம்மன் லெவலுக்கு போறதுக்கு இந்த மாதிரி டிட்டாச்டு என்ன வேலை பண்ணாலும் நமக்கு டியூட்டி கொடுத்துருக்கான், அது வேலை பண்ணணும். அந்த மாதிரி நினைச்சு பண்ணணும். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத சப்ருஹ ஸ்ப்ருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். இதுதான் இப்ப நம்ம முன்னாடி சொன்னமே. அதான் யாரு வந்து நல்ல கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல்னா என்ன அர்த்தம்? ரொம்ப புகழ் வந்தாலும் ரொம்ப ஆனந்தம் இருந்தாலும் நம்ம எல்லாம் ரொம்ப எல்லாம் அப்படி வந்து இது என்னது ரொம்ப ஆனந்தப்பட்டு அதை வெளியில இது பிரகடனம் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதே போல துக்கம் வந்தாலும் ரொம்ப ஆகும்னு சொல்லிட்டு அழுது புலம்பி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ நார்மலா அப்படி இருந்தோம்னாக்க அந்த மாதிரி இருக்கணும். அதே போல அன்அட்டாச், யாருக்கு ரொம்ப ஆசை பாசம் எல்லாம் வச்சுக்க கூடாது, அதுக்குன்னு வெறுக்கவும் கூடாது அப்படி. And who disregards all material enjoyments can obtain by practice. இப்போ இது disregards அப்படின்னா இந்த மெட்டீரியலா ஒரு என்ஜாய்மெண்ட் வந்திருக்கு. யாரோ நம்ம வீட்லயே புது டிவி வாங்கியிருக்கேன், ஆஹா இவ்வளவு நல்லா இருக்கு, நல்லா தொடச்சு அந்த மாதிரி வேண்டாம். அதுவும் 2 நாள்ல திரும்பி பழசா போயிடும். நமக்கு இன்னைக்கு இருக்கிற ஆசை இன்னும் 2 நாள் கழிஞ்சா அது புதுசனை போயிடும். இப்ப ரொம்ப எல்லாம் நம்ம ஆஹா ஊ பண்ண வேண்டாம். சோ அந்த மாதிரி ரினன்சியேஷன், அந்த மாதிரி துறவு மனப்பான்மையோட இருந்தோம்னாக்கா ஹையஸ்ட் பர்ஃபெக்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன். அப்போ நம்ம வந்து அந்த ஹையஸ்ட் லெவல் போயிடுவோம். ரியாக்ஷன் நம்மள தொத்தவே செய்யாது. இப்போ இதுல என்ன கொடுத்துருவோம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கப்பு ஜெயிச்சிருக்கான், கப்பு ஜெயிச்சிருக்கேன்னு என்ன 10 பேருக்கு சொல்லுவேன்னா அதுல அந்த மாதிரி சொல்ல வேண்டிய யாருக்கு நினைவு இருக்க போறது? நீ கப்பு வாங்கினா சரி, எவ்வளவு பேர் தான் நினைவு வச்சுக்க போறாரு. அடுத்த நாள் ஆச்சுன்னா வேற ஒருத்தன் கப்பு வாங்கிட்டு போவோம். சரி கப்பு வந்து கொடுக்குறானே அவனை போய் கட்டுனாக்கா நான் இந்த கடையில தான் வாங்கினேன், இவ்வளவு 100 ஆர்டர் கொடுத்தேன். அவளுக்கு எவன் எடுத்துன்னு போனா எவனுக்கு நான் கொடுத்தேன் அவளுக்கு நினைவு கூட இருக்காது. நமக்கு கிடைச்சது நமக்கு அது பெருமை. ஒரு சர்டிபிகேட் கிடைச்சா நமக்கு ஒரு பெருமை, கப்பு கிடைச்சா நமக்கு பெருமை. ஆனா அது வந்து நாட் அ பிக் திங், நாட் ரொம்ப அது வந்து பெருமையாலாம் நினைச்சுக்க வேண்டியது. இதெல்லாம் பௌதிக இதுலதான் வந்து கப்பு மெடல் அதுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனா அதுல இருந்து நம்ம விடுபட்டு இதா இருக்கும் ரினன்சியேஷன், அதே துறவு மனப்பான்மையோட இருந்தோம்னாக்கா நமக்கு வந்து இந்த ரியாக்ஷன் வந்து அண்டாது. We will be free from reaction. Yes. இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, who can engage in ஞான யோகா. இப்ப அடுத்தது ஞானம். இதனால வந்து நாலேஜ் எப்படி பெற முடியும். சோ இது வந்து ஃப்ரம் கர்ம யோகா டு ஞான யோகா. இவ்வளவு கர்மா என்ன இது ஆக்ஷனை பத்தி பார்த்தோம் இல்லையா. நம்ம என்ன ஆக்ஷன் பண்றோம் அதெல்லாம் கர்ம யோகா. பக்தியோட தானா, வெறும் கர்மானா என்ன சும்மா ஆக்ஷன் பண்றோம் அது இல்லை. பக்தியோட நம்ம என்ன செயல் பண்றோமோ அது வந்து கர்ம யோகா. இப்ப பக்தியோட நம்ம எப்படி படிக்கிறோமோ என்னெல்லாம் ஞானம் பெறறோம் அதை பத்தி பார்க்கணும். சோ யாரெல்லாம் அதெல்லாம் படிக்கலாம், who can engage in ஞான யோகா. Oh, sorry, இதுல ஒண்ணுமே போடலையே, கொஸ்டின் தான் போட்டுருக்காங்க. ஓகே, one who is self-controlled and completely unattached can engage in ஞான யோகா. எவனால அது மாதிரி இருக்க முடியும்? கம்ப்ளீட்டா unattached அப்படின்னா என்னது? இப்ப நாம ஜபமே இருக்கு வீட்டுல எல்லாம் தலை வந்திருப்பா அது இருக்கும் இது இருக்கும். ஆனா நமக்கு இந்த இன்னைக்கு நாம அந்த மாலை முடிக்கதான் வேணும். என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல போயிட்டு நம்ம மாலையை முடிக்கதான் செய்வோம். அவங்க சாப்பிடுறாங்க, சத்தம் போடுறாங்க, டிவி பார்ப்பாங்க, என்ன வேணா பண்ணட்டும், ஆனா இன்னைக்கு என்னோட மாலையை முடிக்கணும், இன்னைக்கு என்னோட பகவானுக்கு பிரசாதம் பண்ணணும், நான் குளிச்சேன் என்னோட பகவானுக்கு நான் வந்து நைவேத்தியம் பண்றதுக்கு பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி, இந்த மாதிரி நம்ம இருக்கணும். எப்பவுமே அன்அட்டாச்சா இருக்கணும். சோ யாரு வந்து கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் கம்ப்ளீட்லி அன்அட்டாச்சா இருக்காங்களோ கேன் என்கேஜ் இன் ஞான யோகா. அவளுக்கு தான் ஞான யோகா வந்து அவ வந்து அந்த ஞான யோகால இதை கேன் ட்ரை, ஞான யோகால போகலாம். பிராக்டிசிங் ரினன்சியேஷன், இப்படி துறவு மனப்பான்மையோட இது வந்து மேற்கொள்ளலாம். அப்ப ரிசல்ட் என்ன கிடைக்கும்? அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும், வீட்டுல உள்ளவெல்லாம் வெறுப்பாளா? இல்ல, அதெல்லாம் கிடையாது. ஏன்னா வீட்டு வேலையே பண்ணுவோம், அவளையும் கொஞ்சுவோம், எல்லாம் பண்ணுவோம், அவள்கிட்ட பேசுவோம். அப்புறம் என்ன ஃபுல் டே நம்ம 24 மணிக்கு பேசிட்டு இருக்க போறோம்? ஏதோ ஒரு நேரம் வரும் நம்ம பேசாம இருப்போம். அந்த நேரம் நம்ம வந்து பகவானோட இதெல்லாம் பண்ணதான் வேணும், அது பண்ணாதுக்கு இருக்கக்கூடாது. அப்ப ரிசல்ட் என்னது? ஒன் கேன் அட்டைன் ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ் ஆஃப் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன். இதனால நமக்கு வந்து ரியாக்ஷன் என்னது, இது ப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி சொல்றோம் இல்லையா, நம்ம ஒரு செயல் பண்ணா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும். அந்த மாதிரி கெட்ட ரியாக்ஷனோ நல்ல ரியாக்ஷன் ரெண்டுமே வேண்டாம் நமக்கு. பகவான் நினைச்சுன்னு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ரியாக்ஷன் வருது நமக்கு வருது, அவாய்ட் பண்ணலாம். நம்ம வந்து வில் பி ஃப்ரீ ஃப்ரம் ரியாக்ஷன். அதுதான் ரிசல்ட். இந்த மாதிரி இருந்தோம்னாக்க பகவானோட இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா ரியாக்ஷன் நமக்கு கிடைக்காது. அடுத்தது யார் படிக்க போறேன் மாதாஜி? நான் மாதாஜி.
சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததாப்னோதி நிபோதமே சமாசேனைவ கௌந்தேய நிஷ்டா ஞானஸ்ய யா பரா. குந்தியின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை, திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்பொழுது சுருக்கமாக கூறுகின்றேன். இதனை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ இது என்ன கொடுத்தாங்க, நாங்க கூட போயிட்டு தண்ணி எடுத்து வந்துட்டேன், ரொம்ப தாகமா இருக்கு. So now learn from me how one can achieve this perfection and can attain to the supreme. இந்த மாதிரி துறவு மனப்பான்மையோட இருந்ததுனாக்கா எப்படி பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ்ல வரலாம்னு சொல்லிட்டு, அது என்னது பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ்? பிரம்மன். பிரம்மன் ரியல் பிரம்மன் பகவான் தான், ஆனா ஒளி வடிவமா உள்ள பிரம்மனை எப்படி புரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு நான் வந்து சொல்றேன். That is the stage of highest knowledge. By acting in the way I shall now summarize. எப்படி அந்த பிரம்மன் ரூபம், பிரம்மன் இது அரூபம், அரூபம் பகவானோட அரூப வடிவம், தட் இஸ் ஒளி வடிவம், அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அந்த லெவலுக்கு எப்படி போலாம் இந்த மாதிரி பார்த்துதான். இது ரெனன்சியேஷன். ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா எந்த செயல் அந்த மாதிரி பண்ணினாலும் நம்ம வந்து பிரம்மன் ரியலைசேஷனுக்கு எப்படி வரலாம்னு சொல்லிட்டு உனக்கு சொல்றேன். ஐ ஷல் நவ் சம்மரைஸ்னா இனிமே சுருக்கமா உனக்கு சொல்லி காட்டுறேன். எஸ், அப்போ இது வந்து 50 தானே இப்போ எடுத்தோம். எஸ், 50ல இருந்து என்ன சொல்லிட்டு how can one attain பிரம்மன் பிளாட்ஃபார்ம் தான். பிரம்மன்னா ஒளி வடிவம். பகவான் வந்து ரூபமா அவர் பார்க்க மாட்டார். யாரு இந்த மாதிரி உட்கார்ந்து அரூப பிரம்மன், இப்போ இந்த அத்வைதீஸ் எல்லாம் இதுதான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் ஒரு ரூபமா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னாக்கா கிருஷ்ணன் அந்த ரூபம் பண்ணணும்னா பாக்கி உள்ளது கிருஷ்ணர் இல்லையா, அதெல்லாம் பகவான் இல்லையா, இல்லையே, அவர் எல்லா இடத்தையும் பரவி இருக்காரு. அப்ப நீங்க கிருஷ்ணா மாத்திரம் எப்படி அந்த மாதிரி ரூபம் கொடுக்கலாம் அப்படிம்பாங்க. அதனால அவ வந்து கிருஷ்ண ரூபத்தெல்லாம் அந்த மாதிரி ரூபமே கிடையாது, கிருஷ்ணான்னு கிடையாது. ஒரு ரூபத்தையும் அவன் வந்து வழிபட மாட்டான். அவளுக்கு எல்லா இடத்துலயும் பகவான் பரவி இருக்கார், ஒரு ரூபம் கிடையாது. அந்த மாதிரி தேவில்லவா வந்து இந்த மாதிரிதான் வந்து பகவானை ரியலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன நம்ம பேர் வச்சோம்னா பிரம்மன் ரியலைசேஷன். So how can one attain Brahman platform? Lord Krishna is now going to summarize how one can achieve supreme perfectional state, that is Brahman. 51ல இருந்து 53 வரைக்கும் இது சொல்ல போறார். எப்படி அந்த பிரம்மன் நிலைமையை அடையறதுக்கு என்னெல்லாம் வழி அப்படின்னு. இதெல்லாம் இன்னும் தமிழாக்க நான் போடல, எனக்கு நேரம் இருக்கிறேன். பாக்கியெல்லாம் அந்த பிக்சர் எல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணினேன். இந்த சம்மரியில மாத்திரம் நான் பண்ணல. ஓகே, இப்போ பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல என்னெல்லாம் கிடைக்கும் நமக்கு? சுப்ரீம் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜுக்கு போலாம் நம்ம. அப்புறம் ஒரு விஷயம் மறைக்கிறது எனக்கு, ஸ்டேஜ் ஆஃப் ஹையஸ்ட் நாலேஜ். இதுல இருந்து தான் ஆரம்பம். நமக்கு வந்து நாலேஜ் இந்த இடத்துல இருந்தா நமக்கு நாலேஜே கிடைக்கும். என்ன நாலேஜ்? நம்ம வந்து உடல் இல்லை, ஆத்மா பரமாத்மா, இது பத்தி எல்லாம் நாலேஜ் தான். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து இதான் செகண்ட் சாப்டர்ல இருந்து இதான் படிச்சுட்டு இருக்கோம் நம்ம. எஸ், 51, 52, 53. ஆறு நெக்ஸ்ட் நிவேதிதா மாதாஜியா? நிவேதிதா மாதாஜி படிச்சுட்டாங்க. யாரு நெக்ஸ்ட்? பிரபுஜி படிக்கிற மாதாஜி. நாராயணசாமி படிங்க. 51, 52, 53 படிங்க. புத்தியா விசுத்தயா யுக்தோ ரித்யாத்மானம் ஞம்யஸ சப்தாதீன் விஷயாம் த்யக்த்வா ராகத்வேஷௌ விவிக்த சேவி லக்வாசி யதவாக்காய மானசகம் ஞானயோக பரோ நித்யம் வைராக்யம் சமுவாஸ்பிதக அகங்காரம் பலம் தர்பம் காமம் குரோதம் பரிக்ரகம் விமுஷ்ய நிர்மமக சாந்தோ பிரகம் பூஜாய கல்பதே. நல்லா படிச்சீங்க பிரபுஜி. ஐயோ, ரொம்ப கஷ்டப்பட்டுதான் மாதாஜி படிச்சு. நல்ல இம்ப்ரூவ் ஆயிருக்கு. படிங்க. பொருளுரை. தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுகர்ச்சி பொருட்களை துறந்து வெறுப்பிலிருந்து விடுபட்டு தனியிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு உடல் மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் மற்றும் ஜட பொருட்களை ஏற்பதிலிருந்து விடுபட்டு உரிமை உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன் உணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகின்றான்.
ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு கொடுத்திருக்காங்க இல்லையா, நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்திருக்காங்க. அப்ப எப்படி நம்ம சொந்த புத்தியால இன்டெலிஜென்ஸ்னா என்னது, ஒருத்தருக்கும் ஒரு இன்டெலிஜென்ட் லெவல் இருக்கும் இல்லையா, ஐக்யூ லெவல், இக்யூ லெவல்லாம் இப்பெல்லாம் அதுக்குன்னு இது டெஸ்டே வச்சிருக்காங்க. சோ ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அப்புறம் என்னது, நம்ம மூளை யூஸ் பண்ணி, மூளைனா என்னது, இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி மைண்ட் கண்ட்ரோலிங் த மைண்ட் எல்லாம் வேவரிங் தானே, ஒரு இடத்துல இன்னொரு இடம் போயிட்டே இருக்கும், அதையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு பிட் டிட்டர்மினேஷன் நல்லா இது பகவான தியானம் பண்ணதான் வேணும். ஹரே கிருஷ்ணா நாம சொல்லும் போது அந்த பகவான் இழுத்து பிடிச்சு நம்ம அதை தியானம் பண்ணதான் வேணும். போயிடும் திரும்பி எங்கேயோ போகும் மனசு, திரும்பி இழுத்து பிடிச்சு அதை நம்ம பண்ணிட்டு தான் போகணும். அதனால கொஞ்சம் கண்ணை மூடின்னு பண்ணும்போது கொஞ்சம் அந்த grip கிடைக்கும். சோ எப்படி வித் இன்டெலிஜென்ஸ் மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி நல்ல டிட்டர்மினேஷனோட கிவிங் அப் த சென்ஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ். இப்ப நமக்கு பசி, அந்த டைம்ல பசியும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, ஏன்னா இதான் கண்ட்ரோல் பண்ணிடுவோமே. நமக்கு ஹரே கிருஷ்ணா நாம சொல்ல ஆரம்பிச்சோம்னா பசி போயிடும், தாகம் போயிடும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கணுமா, அந்த மாதிரி ஒரே இதுல இருக்கணும். அப்புறம் பீயிங் ஃப்ரீட் ஃப்ரம் அட்டாச்மெண்ட், யார்கிட்டயும் ரொம்ப ஓஹோன்னு எல்லாம் அட்டாச்சா கண்ணை முத்தேன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டாம். எவ்வளவு ஆசை காட்டணுமோ அவ்வளவு ஆசை காட்டிட்டு அப்புறம் அவாவா இது தலையில எழுத்து எப்படி இருக்கோமோ இருந்துடுவாங்க. நமக்கு என்ன, ஒரு பசங்களா இருந்ததுனாக்கா படிப்பு சொல்லி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கணும், அவ்வளவுதான் நமக்கு முடிஞ்சது, அவ்வளவுதான். அப்புறம் படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், படிக்கல படிச்சா அதுக்கப்புறம் அவன் தலையில எழுத்து, ஏன் சொல்றது நம்ம டியூட்டி. அந்த மாதிரி ரொம்ப அட்டாச்சாலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் ஹேட்ரட், யாரையும் அதுக்குன்னு வெறுக்கவும் வேண்டாம். One who lives in secluded place, அதுக்குன்னு என்ன வீட்டுல இருந்து வெளியில போனெல்லாம் சொல்லல. செக்லூடட் பிளேஸ்னா ஒரு மௌனம் சாதிச்சு எல்லாம் ஓஹோன்னு எந்த நேரமும் நம்மளே பேசிட்டு அந்த மாதிரி இல்லாம அவங்களும் பேசட்டும், அவங்க எல்லாம் டிசிஷன் எடுக்கட்டும், நம்ம கொஞ்சம் வாயை மூடிண்டு கொஞ்சம் கண்ட்ரோல்டா நம்ம வாயும் கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சு இன்னும் பகவான் நாம சொல்லலாமே அந்த டைம்ல. Who eats little, அவங்க எப்படி கொஞ்சமா சாப்பாடு வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அந்த நாக்குக்கு ரொம்ப அந்த ஆசை காட்டி அப்படி என்னது கார சாரமா சாப்பிடணும், அந்த மாதிரி இல்லாம ஏதோ கொஞ்சம் உயிர் வாழறதுக்கு ஏதோ சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு சத்துவ உணவு எல்லாம் சாப்பிட்டு கண்ட்ரோல்ஸ் இஸ் பாடி, உடம்பையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி. பவர் ஆஃப் ஸ்பீச், பேச்சு என்னெல்லாம் பேசணும், வாயை திறந்தா அப்படி பேசுவாங்க, சில பேர் நிறைய பேசுவாங்க. அந்த மாதிரி இல்லாம எங்க கூப்பிட்ட இடத்துல கேட்கணும், யாராவது கேட்டுன்னு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசணும் அந்த மாதிரி. அண்ட் who is always in trance, எப்பவுமே பகவானோட தியானத்துல நாம ஜமன்னு கிடையாது, எப்ப சும்மா உட்காந்தாலும் என்னது நான் ஏதோ பாட்டு ஓடிட்டு இருப்போம், ஏதோ பஜனை ஓடிட்டு இருப்போம் உன் மனசுக்குள்ள, அந்த மாதிரி. அண்ட் who is detached, எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அட்டாச்மெண்ட்ல கம்மியாகி யார்கிட்டையும் பந்த வாசம்லாம் அவ்வளவா இல்லாம ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ஈகோ, நான் பண்ணினேன் என்னுடையது நான் அப்படியெல்லாம் இல்லாம ஃபால்ஸ் ஸ்ட்ரெங்க், என்னால முடியும், இந்த மாதிரி இந்த நான் என்னுடைய அதுல இருந்து வெளியில வந்துடணும். ஃபால்ஸ் ப்ரைட், இதுல இருந்து எல்லாம் வெளியில ஆங்கர், கோபம் வரக்கூடாது. லஸ்ட் என்னது, ரொம்ப ஆசை, பேராசை, அது இருக்கக்கூடாது. அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் திங்ஸ், மெட்டீரியல் திங்ஸ் பின்னாடி ஆசைப்பட்டு அது வாங்கணும் இது வாங்கணும் பெருமை அடிச்சுக்கணும், அதுல இருந்தெல்லாம் வெளியில வந்துடணும். ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ப்ரொப்ரைட்டர்ஷிப், இது என்னுடையது, என்னுடைய வீடு, வீடு என்னுடையதுன்னா அது ஒரு என்னது இது அர்த்தவாய்க்கு வந்துன்னா போயிடும், எல்லாம் சாம்பலா இதா போயிடும் இல்லையா, தரமட்டமா போயிடும். அப்போ ஒன்னதுக்கும் ஃபால்ஸ் ப்ரைடே வேண்டாம். எதுவும் பகவான் கொடுத்துருக்காரு, அதுல நம்ம ஒரு வீடு கட்டணுமா, எல்லாம் பகவானுக்கு ஒரு கிரெடிட் கொடுத்துடலாம். அப்படி நம்மளோடுன்னு சொல்லிட்டு ஒன்னும் அந்த மாதிரி கிளைம் பண்ண வேண்டாம். அண்ட் பீஸ்ஃபுல், எப்போ சாந்தமா மனசு சாந்தமா இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்கள் இஸ் சர்டன்லி எலிவேட்டட் டு தி பொசிஷன் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். இது எல்லாம் ஏதோ 1-2 இருக்கு, பாக்கி என்னால முடியல, சாப்பாடு ரொம்ப ஆசை இருக்குன்னு போயிடுது. ஆனா இது எல்லாம் கொடுத்துருக்கிற இந்த இது எல்லாமே இருந்ததுனாக்கா அவன் இந்த பிரம்மன் ரியலைசேஷனுக்கு தயாராயிட்டான், அவனுக்கு டெஃபினட்டா பிரம்மன் ரியலைசேஷன்ல உயர்ந்து அப்படின்னு போட்டிருக்கு 3 ஸ்லோகால. எஸ், அப்ப இந்த 3ல தான் இதேதான் திருப்பி ரிப்பீட் பண்ணிருக்காங்க. ஹவ் டு அச்சீவ் சுப்ரீம் பர்ஃபெக்ஷன், பிரம்மபூதா. அதுக்கு என்ன அந்த பிளாட்ஃபார்ம், அந்த லெவலுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம். அண்ட் பீஸ்ஃபுல், அங்க நிம்மதி எப்படி கிடைக்கும்னு, கண்ட்ரோலிங் த மைண்ட் வித் டிட்டர்மினேஷன், நல்ல தீர்மானமோட நம்ம அப்படித்தானே இருக்கோம் இல்லையா. காலையில என்ன பண்றோம், ஜபம் பண்ணணும், என்ன இருக்கோ இல்லையா, காலையில என்ன பகவானோட அந்த தரிசனம் பார்த்துட்டு நம்ம பாடு ஜபம் பண்றோம் இல்லையா. அந்த மாதிரி கண்ட்ரோல் மைண்ட் வித் டிட்டர்மினேஷன். அப்புறம் பியூரிஃபைட் பை இன்டெலிஜென்ஸ், நம்ம புத்தியை யூஸ் பண்ணி எவ்வளவு மாலை பண்ணணும், இந்த நேரத்துக்குள்ள டைமை அப்பப்போ டைமை பார்த்து பண்றோம் இல்லையா. அப்போ நம்ம இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இந்த டைம்குள்ள நம்ம இவ்வளவு முடிக்கணும், அந்த மாதிரிலாம் பண்றோம். அது மாலை ஜபமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்றோம். அப்புறம் கிவிங் அப் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அப்படின்னா நாக்கு, மூக்கு வாசனை, சாப்பாடு அந்த இது டேஸ்ட், அப்புறம் காது, அந்த காதால இருந்து கேட்கறது, கண்ணால பாக்குறது, இது எல்லாமே நம்ம அந்த சென்சஸ் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அப்புறம் ஃப்ரீடம் ஃப்ரம் அட்டாச்மெண்ட் அண்ட் ஹேட்ரட், யாரையும் வெறுக்கவும் வேண்டாம், ரொம்ப விருப்பு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி பண்ண வேண்டாம், இல்ல மாடரேட்டா வச்சுக்கலாம். அப்புறம் லிவிங் இன் செக்லூடட் பிளேஸ், அப்படின்னா வீட்டுல இப்ப நம்ம எல்லாம் அதுக்குன்னு வனவாசம்லாம் போனோம்லாம் சொல்லவே இல்லை.
வீட்லயே நம்ம வந்து ஏதோ ஒரு கார்னர்ல நமக்குலாம் அதுக்குன்னு 10 வீடு ரூம்ஸ் இருக்குமா இருக்காது, ஒரே ரூம் தான் இருக்குமா இருக்கும். பரவாயில்ல, ஒரு ஏதோ ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்து பழகிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல நிம்மதியா நம்ம மட்டும் வாய மூடிட்டு நம்ம நாம ஜப சொல்லலாம், இல்ல கண்ணை மூடின்னு ஏதோ பஜனை பாட்டு பண்ணலாம், சம்திங் யூ கேன் டு. அது லிவிங் இன் அ செக்லூட்டட் பிளேஸ். இது தனிமையோட இருக்கிறது, யாரோட நமக்கு துணை இல்லாம நம்ம தனியா இருக்கிறதுக்கு பழகணும். அப்புறம் ஈட்ஸ் லிட்டில், கொஞ்சமா சாப்பிடுறது, கண்ட்ரோல்ஸ் இஸ் பாடி மைண்ட் அண்ட் பவர் ஆஃப் ஸ்பீச். இது இப்ப நம்ம சொன்னது அதேதான். உடம்பையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம பேசுற பேச்சும் நல்லா கண்ட்ரோல்டா இருக்கணும். யாரு கேட்டுன்னு வந்தாங்கன்னா பதில் சொல்றது. அதே போல ஃப்ரீடம் ஃப்ரம் ஆல் பேட் குவாலிட்டிஸ் born of மெட்டீரியல் கன்சப்ஷன். எல்லாம் என்னது தகாத்த இதெல்லாம் என்னெல்லாம் பேட் குவாலிட்டிஸ், சிகரெட் குடிக்கிறதா, கள்ளு குடிக்கிறதோ, வாட் எவர். இப்ப இதுல நம்ம வந்து ஆனியன் கார்லிக் கொடுக்கறதே பேடுன்னு தான் சொல்லியிருக்காங்க இல்லையா. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஒரேடியா விட முடியலனாலும் மெதுவா விடணும்னு மனசுல எண்ணம் வந்ததுனாக்கா ஒரு நாள் விட்டுடுவோம். சரி, ஒரு நாள் விட்டோம், அப்புறம் 2 நாள் சாப்பிட்டோம், பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டோம் இல்லையா, அப்ப ஆசை வந்துடும். சரி, ஒரு நாள் விட்டோமே, இன்னும் ஒரு நாளைக்கு இப்படி ட்ரை பண்ணலாம். ஒரு நாள் விட்டுன்னா 2 நாள் விட்டுறது என்ன கஷ்டம் இல்லையே. 2 நாள் விட்டுட்டேனே, அப்ப நான் வந்து ஒரு வாரம் விட்டு பாக்குறேன்னு சொல்லி என்ன ஆயிடும், ஃபுல்லாவே விட்டுடும். இப்ப என்னெல்லாம் வேற என்னெல்லாம் இருக்கக்கூடாது, ஃபால்ஸ் ஈகோ, எல்லாம் என்னாலதான் முடியும், இந்த வீடே நடக்கிறது என்னாலதான் நடக்கிறது, இந்த மாதிரிலாம் சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க. ஃபால்ஸ் ஸ்ட்ரென்த், என்னால முடியும் தான் எல்லாம் ஸ்ட்ரென்த், இதெல்லாம் தான் ப்ரைடு, பெருமை அடிக்கிறது, லஸ்ட், பேராசைப்படுறது, கோபம், அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் திங்ஸ், எல்லாமே எனக்கு வேணும். என்ன பாக்குறோமோ மார்க்கெட்ல இருக்கிறது எல்லாம் நம்ம வீட்டுல வேணும், அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க அந்த மாதிரிலாம். அண்ட் ஃபால்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ், எல்லாம் எனக்கு, நான் தான் அதோட உரிமையாளர், அந்த மாதிரி எண்ணம், இதெல்லாம் விடுபடணும். ஒண்ணும் நம்மளோட இல்ல. நம்ம அடுத்த மொமெண்ட் போயிட்டோம்னா இதெல்லாம் விட்டுட்டு தான் போறோம். ஒன்லி நம்ம பண்ற இந்த தபஸும் இந்த நாம ஜபம் தான் நம்ம கூட வரப்போறது. ஏன்னா அடுத்த ஜென்மத்துல நல்ல ஒரு வீட்டுல வந்து பிறப்போம். மோட்சம் கிடைக்கலன்னா, இந்த ஜென்மத்துல நமக்கு மோட்சம் கிடைக்கலன்னா, அட்லீஸ்ட் அடுத்த ஜென்மம் இப்ப எவ்வளவு பண்ணிருக்கோம், 50% 40% பண்ணிருக்கோம்னா, பாக்கி உள்ள அந்த 40% அப்புறம் உள்ள பண்ற ஜபமோ இதெல்லாம் நம்ம வந்து அடுத்த ஜென்மத்துல பண்ணாலும் டெஃபினட்டா நம்ம மிருகமா போக மாட்டோம், ஹியூமன் பீயிங்கா போறப்போம். அப்புறம் சின்ன வயசுல இருந்தே பண்ண ஆரம்பிப்போம். இதெல்லாம் தான் நம்ம பின்னாடி வரும். பாக்கி என்ன பொருள் எல்லாம் ஆசை வச்சோம்னா அதெல்லாம் இங்க விட்டுட்டு தான் போறோம். அதே போல ஆல்வேஸ் இன் டிரான்ஸ் அப்படின்னா எப்பவுமே பகவானோட தியானத்துல இருக்கிறது அண்ட் டிட்டாச். யார்கிட்டயும் ரொம்ப ஒட்டிண்டு அப்படி நம்ம போன், சில பேர்லாம் ரொம்ப அந்த போன் பண்ணி கேட்பாங்க, எப்படி இருக்க, என்ன சாப்பிட்ட, அந்த மாதிரி எல்லாம் அவசியமே இல்லை. அதெல்லாம் அனாவசிய பேச்சு. அப்ப அந்த மாதிரி டிட்டாச் இருக்கும். தட்ஸ் ஒன் அச்சீவ்ஸ். அந்த மாதிரி இருந்தனாக்க என்ன கிடைக்கும், சுப்ரீம் பீஸ், ரொம்ப உயர்தரமான நமக்கு வந்து நிம்மதி கிடைக்கும். சோ அப்ப அனாலஜி ஆஃப் பீஸ் இது கொடுத்திருக்காங்க எக்ஸாம்பிள். a person who is not disturbed by the incessant flow of desires. நிறைய ஆசை இருக்கும், பேரு புகழுக்கு ஆசை, பொருள் மேல ஆசை, அப்புறம் என்னது நிறைய இருக்கும் ஆசை, அளவில்லையே. எல்லாத்தையும் சாப்பிடறதுல ஆசை, கேட்கறதுல ஆசை, பாக்குறதுல ஆசை, அந்த மாதிரி நிறைய ஆசை இருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து கண்ட்ரோல்ல இருக்குன்னா that enter like rivers in the ocean. எல்லாமே இதுல நதி எல்லா நதிகளும் எங்க போய் சேர்றது, எல்லாம் இந்த இதுலதான். ஓஷன் என்ன சொல்லுவோம், சமுத்திரம். never being filled up but is still always on ocean. that is yes, துர்கா மாதாஜி தெரியும். ஓகே, சோ எப்படி வந்து எல்லா நதிகளும் ஓடி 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 எங்க போய் எல்லா சமுத்திரத்துல போய் சேர்றது இல்லையா. ஒண்ணும் வந்து தனியா நிக்க போறது இல்லையா, எல்லாம் அங்க போய் தான் இது என்னது சேர போறது. அந்த மாதிரி நம்ம வந்து ஒன்னும் பொருளுக்கெல்லாம் ஆசைப்படாம நிம்மதியா இருக்கணும்னாக்கா டெஃபினட்டா நம்மளும் அந்த பிரம்மன்ல நிலைக்கு போறதுக்கு ஒரு தீர்மானமா இருப்போம். நம்ம வந்து பிரம்மபூதா ஸ்டேஜ்ல வந்துருவோம். அப்ப அதுல என்ன கிடைக்கும், நமக்கு பீஸ்ஃபுல் கிடைக்கும், பீஸ் கிடைக்கும். எஸ், யார் படிச்சாங்க மாதாஜி இப்போ? பிரபுஜி படிச்சாங்க இல்லையா. இப்போ நெக்ஸ்ட் விவேகானந்த பிரபுஜி படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. பரஸ்பூதா பிரம்மபூதா பிரசன்னாத்மா நாசௌஷதி சம சர்வேதா மத் பக்தி லபதே பராம். இவ்வாறு தெய்வீக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாதிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையை அவன் தூய பக்தி தொண்டை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்க ஒருத்தர்
காட்டியிருக்கா. இந்த மாதிரி யாரு வந்து அன்அட்டாச்ட், எல்லாரும் வந்து வெறுக்கம் இல்லை விருப்பம் கிடையாது அந்த மாதிரி இருக்கானோ அந்த என்ன அவன் வந்து சுப்ரீம் பிரம்மன் வந்து ரியலைஸ் பண்றான்னு போட்டிருக்கு. இப்ப நமக்கு முன்னாடி பார்த்தோம் என்னெல்லாம் குவாலிட்டின்னு. அவன் வந்து அப்போ எதனால என்ன ஆகுதுனாக்கா அவன் பிகம்ஸ் ஃபுல்லி ஜாய்ஃபுல், ரொம்ப ஆனந்தமா தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல பிரம்ம பூதா ஸ்டேஜ்ல வந்துன்னா அவனுக்கு ரொம்ப ஆனந்தம். அவன் வந்து ஒன்னுத்துக்கும் வருத்தப்பட மாட்டான், ஒன்னுத்துக்கும் அங்கலாய்க்க மாட்டான், அண்ட் ஒன்னுத்துக்கும் ஆசையும் பட மாட்டான். அதுல இருந்து வெளியில வந்தாச்சு அவன் ஒன்னுத்துக்கும் ஆசையும் கிடையாது. ஆனா எப்பவுமே சந்தோஷமா இருக்கும் அவனுக்கு. இது கிடைச்சாதான் எனக்கு ஆனந்தம், அந்த லெவல்ல வெளியில வந்தாச்சு அவன். இஸ் ஈக்குவலி டிஸ்போஸ் டுவர்ட்ஸ் எவ்ரி லிவிங் என்டிட்டி. யாரை பார்த்தோம் எல்லா லிவிங் என்டிட்டி நிறைய விதவிதமான இது இருக்கு, ஸ்பீஷீஸ் இருக்கு. அதெல்லாம் பார்த்தோம்னா என்னது எல்லாத்தையும் பகவான் இருக்கார். அப்ப எல்லாத்தையும் என்னது யாரையும் ஹார்ம் பண்ணணும்னு தோணவே தெரியாது இல்லையா? எல்லாத்தையும் ஒரே கருணையா தான் அவர் பார்ப்பார். அப்புறம் என்னது he attains pure devotional service unto me. அந்த மாதிரி இருக்கும்போது யாரை பார்த்தாலும் கருணையா கருணை எண்ணத்தோட வந்து செயல்படுவோம். அப்போ வந்து என்னோட ஸ்டேஜுக்கு என்னோட அந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ண என்னோட ஸ்டேஜ்க்கு வரதுக்கு அவன் வந்து சேர்ந்துருவோம். he attains pure devotional service unto me. எஸ். அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு 54ஓட பிரம்மபூதா, one who is transcendentally situated is பிரம்மபூதா. அப்படின்னா என்னது இப்ப பார்த்தோம் இல்லையா அந்த முனி எப்படி உட்கார்ந்துட்டு இருந்தார். பிரம்மபூதா ஸ்டேஜ்னாக்கா எல்லாம் வெறுப்பு எல்லாம் விடுபட்டு எப்போ ஆனந்த நிலையில இருக்கிறது தான் பிரம்மபூதா ஸ்டேஜ். மறைக்கிறது. ஓகே. அப்புறம் பிரசன்ன ஆத்மா, அவர் எப்படி இருக்கார் ஆத்மா, அவரோட ஆத்மா எப்படி இருக்கும், எப்போ பிரசன்னமா இருக்கும். பிரசன்னா இல்ல எப்போ சந்தோஷ நிலையில இருக்கும். நான் சோச்சதி நான் காங்ஷதி அப்படின்னா என்னது ஒரு கவலையும் கிடையாது, அதனால ஒரு அங்கலாய்ப்பு கிடையாது. அது இல்லையே இது இல்லையே அப்படி வருத்தப்படுறதோ இன்னும் ஏதாவது வேணும்னு நினைக்கிறதோ ஒரு ஆசையோ ஒன்னும் இருக்காது அவனுக்கு. எப்பவுமே ஆனந்த நிலை. அவனுக்கு இருக்கோ இல்லையோ அவனுக்கு கூட அவனுக்கு தெரியாது, ஆனா இப்போ ஆனந்தமா இருக்கும். ஒரு அவன் முன்னாடி ஒரு நல்ல ஒரு டைமண்ட் காட்டினா கூட என்னது அது கல்லுதான் அவனுக்கு தோணும். அதனால இதெல்லாம் எனக்கு என்ன எனக்கு ஒன்னும் அது ஒன்றும் பிரயோஜனமே இல்லைன்னு தூக்கி எறிஞ்சுக்கணும். அந்த லெவலுக்கு அவன் போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கணுமா. அப்புறம் சமோ சர்வேனு பூத்தேனு அப்படின்னா பூதேஷு சமோ சர்வேஷு பூதேஷு ஈக்குவலி டிஸ்போஸ் டுவர்ட்ஸ் எவ்ரி லிவிங் என்டிட்டி. யாரு எந்த இது புழு பூச்சி இருந்தாலும் சரி, யானை மாதிரி பெரிய இதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சம இதுல பாக்குறது. அப்புறம் மத் பக்தா லபத்தே பரம், then one attains pure devotional service unto me. அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அவன் வந்து என்ன அடையறதுக்கு என்ன அடைஞ்சு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு ஒரு தடங்களும் இருக்காது. அவன் ஈஸியா என்ன அடைஞ்சுடுவான் அப்படின்னு. எஸ். அடுத்தது யாரு? மஞ்சுளா மாதாஜி. படிங்க மாதாஜி. படிக்கிறேன். பக்த்யா மாம பிஜானாதி யாவான்யாஸ்தாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே ததனந்தரம். பக்தி தொண்டில் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன இது ஈஸியா அவர் வந்து அதையே சொல்லியாச்சு. 18.55 ரொம்ப இதாவது ஒவ்வொரு ஸ்லோகம் அவ்வளவு வந்து முத்துக்கள் சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு ஸ்லோகாலையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல என்ன கொடுத்து பக்தியா பக்தியோட மாம் அபிஜானாதி என்ன புரிஞ்சுக்கிறோம். எப்படி என்ன புரிஞ்சுக்கிறோம், எப்படி பக்தியோட என்ன புரிஞ்சுக்கிறோமோ யாவான். அப்போ என்னது ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் என்ன வந்து பக்தி தொண்டால என்ன வந்து வழிபடுறோமோ he will definitely come to my abode. அவரோட அபோர்ட் எங்க? கிருஷ்ணலோகம் இல்லையா? அங்க வந்து நோ எலக்ட்ரிசிட்டி எல்லாம் பார்த்தோமே, அங்க வந்து எப்போ ஆனந்தம் தான், இருள் கிடையாது, வெளிச்சம் இது எப்பவுமே வெளிச்சமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹாப்பி இடத்துல நம்ம அங்க போச்சுன்னா என்னது நம்ம திரும்பி நம்ம பூலோகத்துக்கு வந்து திரும்பி பிறப்பு இறப்பு அந்த மாதிரி சூழல்ல நம்ம வந்து இது பண்ண மாட்டோம். அப்புறம் அனிலேஷன் எப்போ அது உலகம் முழுக்க அழிஞ்சு போகும்போது ரைட் ஃப்ரம் இந்த 14 லோகம் அழியும், எல்லாம் அழிஞ்சு போகும். ஆனா இந்த கிருஷ்ண லோகம் மாத்திரம் அழியாது இல்லையா? அப்ப இந்த இடத்துக்கு போறதுக்கு நம்ம இப்ப எல்லாம் பாடுபடுறோம். இதுக்குதான் லிபரேஷன் சொல்றோம் நம்ம. சோ இந்த மாதிரி என்னது one can understand me. யார் இதெல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கிறாங்களோ by doing devotional service and when one is full conscious of me, என்ன நல்லா புரிஞ்சுட்டு full consciousனா என்னது நல்லா புரிஞ்சு டவுட்டே கிடையாது. அந்த மாதிரி by such devotion he can enter into the kingdom of God. என்னுடைய இடம் இருக்கு இல்லையா, என்னோட கிங்டம் இருக்கே, அங்க நுழையறதுக்கு எல்லாம் தகுதி பெற்றவனா ஆகி விடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. எஸ். அப்போ இதுல என்ன கொடுத்துருக்கு, திரும்பி ஒரு இப்படிதான் இருக்கும்னா ராவா பார்த்தா இப்படிதான் இருக்கும். இப்போ நீங்க பாக்குறீங்களே இந்த 55 குழு இருக்கும், இதெல்லாம் மேல இருக்கும், இதெல்லாம் நீட்டி போட்டு ஒரு கலர் எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவேன். நான் இந்த மாதிரி அனாலிசிஸ்ல மாத்திரம் கையே வைக்கல, அதனால கொஞ்சம் அவுட் ஆஃப் போக்கஸ்ல எல்லாம் இருக்கும். ஓகே.
வாட் இஸ் எலிஜிபிலிட்டி. அப்ப இதுக்கு நம்ம வந்து தகுதியானவா, இது தகுதியாகிறதுக்கு நம்ம பகவானோட உலகத்துக்கு போறதுக்கு தகுதி எப்படி நமக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு, எப்படி தகுதி பெறுறது அப்படின்னு. கிருஷ்ணா அண்ட் இஸ் பிளினரி போர்ஷன்ஸ் அப்படின்னு அவருக்கு நிறைய இந்த இது இருக்கு. அவரோட என்னது கர்ப்போதய சாய் விஷ்ணு இதெல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா, நிறைய அவரோட பிளினரி எக்ஸ்பென்ஷன்ஸே நிறைய இருக்கும். ஸோ பை மென்டல் ஸ்பெகுலேஷன் ஆர் cannot be understood. Okay, Krishna and his plenary portion இதெல்லாம் வந்து இந்த அத்வைதிக் பிரின்சிபல் இவாளுக்குலாம் வந்து அந்த மாயாவதி சொல்றோம் இல்லையா, அவளுக்கு இதை பத்தி ஒன்னும் புரிஞ்சுக்கவே மாட்டான். they will not understand. only நம்ம இஸ்கான்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்கலாம் துவைதா பிலாசபியில் இது நம்ம ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அவ என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டான், they will not understand, they cannot understand by mental speculation. அவ வந்து வாதம் விவாதம் அதுலதான் அவ வந்து நாலேஜை வச்சு வாதம் விவாதம் பண்ணி பண்ணி அவ வந்து பகவான புரிஞ்சுக்க ட்ரை பண்றான். நம்ம வந்து பகவானை அடையறதுக்கு ட்ரை பண்ணோம். பகவான் உலகத்துக்கு போயிட்டு அந்த லோகத்துல போயிட்டு அங்கேயும் என்ன பண்ண போறோம், அங்கேயும் சேவை தான் பண்ணிட்டு இருக்க போறோம். நம்ம வந்து ஆல்வேஸ் we are the servant. நம்ம எப்பவுமே சேவை பண்ணோம். யாருக்கு? பகவானுக்கு. இங்க என்ன பண்றோமோ அதேதான் அங்க போயிட்டோம்னாலும் அதே தான் பூஜை பண்ணோம், பகவானுக்கு பண்ணா அங்க சாட்சாத் பகவானே இருப்பார். அங்கேயே பார்த்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா மென்டல் ஸ்பெகுலேஷன் யார் பண்றாங்கன்னா இந்த மாயாவதி பிலாசபிஸ்ல அவங்க வந்து மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணுவாங்க. இதா மனசுல என்ன சொல்லுவாங்க, விவாதம் விவாதம் வாதம் விவாதம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூளையை யூஸ் பண்ணி நாலேஜ் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ பை மென்டல் ஸ்பெகுலேஷன் ஆர் பை நான் டிவோட்டிஸ், யாருக்கு பகவானை பத்தி பேரில் நம்பிக்கை இல்லோ அவங்களுக்கு இது வந்து புரியாது. அண்ட் யாரு மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இது புரியாது. erudite scholarship or mental speculation or university degrees fail to reveal absolute truth. என்னதான் நான் வந்து பௌதிக உலகத்தை நான் 2 சர்டிபிகேட் வச்சிருக்கேன், 4 சர்டிபிகேட் வச்சிருக்கேன், என் பேர் இவ்வளவுதான் இருக்கும், அதுக்கு கீழே 2 லைன்ல நான் படிச்ச டிகிரி எல்லாம் இருக்கும், ஒன்னும் பிரயோஜனப்படாது. பகவான் அறியறதுக்கு இந்த மாதிரி கிளாஸ், இந்த மாதிரி பக்தியோட நம்ம அணுகினாதான் பகவான் புரிஞ்சுக்க முடியுமே தவிர, நான் பிஹெச்டி பண்ணேன், நான் அது வந்து டபுள் டிகிரி எடுத்தேன், பெரிய டாக்டரேட் ஆயிருக்கேன், அதெல்லாம் அந்த பௌதிக உலகத்துக்கு கரெக்ட். ஏன்னா ஒரு ஜாபுக்கு போனோம்னா அந்த மாதிரி தகுதி இது என்னது ரெஸ்பெக்ட் கொடுப்பா, சலாம் அடிப்பா, அதுக்கெல்லாம் ஓகே. ஆனா பகவான் அறியறதுக்கு அந்த மாதிரி சர்டிபிகேட்டோ அதெல்லாம் இங்க யூஸ் ஆகாது. யூனிவர்சிட்டி டிகிரிஸ் அதெல்லாம் பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகாது. ஒன்லி வே டு நோ கிருஷ்ணா. எப்ப கிருஷ்ணாவை எப்படி புரிஞ்சுக்கலாம்? பியோர் டிவோஷனல் சர்வீஸ். நல்ல நம்பிக்கையோட நம்ம என்ன மாலை ஜபம் பண்ணாலும் சரி, பகவானை நினைச்சுன்னு நாமஜபம் சொல்றது, பகவத்கீதாக்குள்ள ஒரு ஸ்லோகா சொல்றது, பாகவதம் ஸ்லோகா, இதை ஏன்னா இஸ்கோல் இதெல்லாம் நான் கொஞ்சம் ஒரு 5-6 ஸ்கிரிப்சர்ஸ் தான் நல்லா வலியுறுத்தி சொல்லியிருக்கா. அப்ப நம்ம அதையே பண்ணிட்டு இருந்தாலே we can understand God. அப்புறம் அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் அ பியூர் டிவோட்டி. நம்ம சத்சங்கம் இப்ப நம்ம கிளாஸே நடக்கிறதுனா 5 பேர் தான் வரும். முதல்ல நிறைய பேர் இருந்தாங்க, இப்ப கம்மியாயி கொஞ்சம் பேர் தான் வரும். பரவாயில்ல, இந்த சங்கத்திலேயே நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது என்ன படிப்படியா நம்ம முன்னே நீங்களே சொல்றீங்க இல்லையா, நான் நேற்று ஜி கல்பனா மாதாஜி சொன்னா போலதான், முதல்ல 1 மாலை தான் பண்ணியிருந்தேன், 2 மாலை தான் பண்ணேன், இப்ப இவ்வளவு பண்றீங்க, 16க்கு மேல பண்றீங்கன்னா இது சத்சங்கம் தான் காரணம். எல்லாரும் கூட பண்ணும்போது என்ன நமக்கு அந்த ஒரு உத்வேகம் வரும், இன்னும் நல்லா பண்ணணும்னு. சோ இது வந்து அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் பியூர் டிவோட்டிஸ். எல்லாம் பியூர் டிவோட்டி நம்ம பக்கத்துல இருக்கும்போது நமக்கு இன்னும் முன்னேறிட்டு போகலாம். வித்வுட் டிவோஷனல் சர்வீஸ் அப்சல்யூட் ட்ரூத் இஸ் ஆல்வேஸ் ஹிடன். இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலன்னா இந்த மாதிரி பக்தி இது என்னது பகவானை பத்தி அறியறது நம்ம எப்பவுமே ஒரு திரைக்கு பின்னாடி இருக்கிறவளவுதான். புரியும் ஆனா புரியாது, ஒரு மாதிரி தெரிஞ்சா போல இருக்கும், தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனா பக்தி தொண்டுல நம்ம முன்னேறி முன்னாடி போக போக நமக்கு நல்லாவே புரிஞ்சு வரும். அப்புறம் how one's devotional service begins after achieving பிரம்மபூதா ஸ்டேஜ். இப்ப பிரம்மபூதா ஸ்டேஜ் தெரிஞ்சிருக்கு இல்லையா, நல்ல அந்த ஒரு பிரம்மன், தட் இஸ் ஒளி வடிவம், அந்த மாதிரி பகவான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம்னா அதுல நின்று எப்படி, அதுதான் ஆரம்பமே, பிகின். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி முன்னேறி போறதுன்னு பை ஹியரிங் ஃப்ரம் த லார்ட். அப்போ என்னது, அதுக்கப்புறம் பகவான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நம்பி அவரோட ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதெல்லாம் படிக்கிறது. So what is the effect of hearing? அது மாதிரி கேட்டு படிக்கும்போது என்ன நமக்கு கிடைக்கிறது, என்ன அந்த இது பெனிஃபிட் என்னது, பிரம்மபூதா ஸ்டேட் டெவலப்ஸ். அந்த பிரம்மபூத்தாலே நம்ம இன்னும் பக்குவம் அடைஞ்சு இன்னும் நல்லா மேல் என்னது குரோ ஆயிட்டு இருக்கும். அப்புறம் மெட்டீரியல் கண்டாமினேஷன் டிக்ரீஸ். பொருள் மேல உள்ள ஆசைகள் கம்மியாயிடும். பொருள் மேல ஆசைகளா இருக்கட்டும், ஒரு இது இருக்காது நமக்கு வந்து என்ன சொல்லுவா, அதுல ஒரு ஆசைன்னு மாத்திரம் இல்ல, பொருள் மேல உள்ள நமக்கு அந்த ஒரு அட்ராக்ஷனே இருக்காது. அந்த மாதிரி ஆசை இஸ் டிஃப்ரெண்ட் இல்லையா, நமக்கு வேணுங்கிறது தான் ஆசை. பட் பொருள் இருக்கு இல்ல, நமக்கு உட்கார்றதுக்கு நல்ல சேர் இருந்தா குஷனோட இருந்தாதான் உட்காருவேன், இல்லடா அதெல்லாம் நமக்கு கண்டிப்பே மாட்டேன். எங்கேயோ உட்கார இடம் கிடைச்சுதா நான் பாட்டுக்கு நாம ஜபம் பண்றேன், எங்க இது பண்ணாலும் அந்த மாதிரி நம்ம வந்து சீட், நம்ம படுக்கை, நம்ம உட்கார்ற இடம், இதெல்லாம் நமக்கு வந்து இட் டசன்ட் மேட்டர் அட் ஆல் அப்படின்னு ஆயிடும். ஒரு ஸ்டேஜ் வந்தானா அது வந்து நம்ம கவலையே பட மாட்டோம். அப்புறம் ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட். அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா டெஃபினட்டா
ஒரு சுப்ரீம் லார்டை வந்து புரிஞ்சுக்கிற தகுதிக்கு நமக்கு வந்துடும். சோ வாட் இஸ் எலிஜிபிலிட்டி டு என்டர் லார்ட்ஸ் அபோர்ட்? பகவானோட அந்த லோகத்துக்கு போறதுக்கு நமக்கு வந்து என்ன தகுதி வேண்டும்? One who is fully conversant with the science of Krishna. பகவானை நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு ஆளுக்கு தான் அந்த மாதிரி இடத்துக்கே நமக்கு வந்து போக முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய நாமஜபம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் வித் நாமஜபம் தான். ஏன்னா கலியுகத்துக்கு அதுதான் சொல்லியிருக்கா. அப்ப நிறைய நம்ம வந்து ஜபம் பண்ணோம். நிறைய ஜபம் பண்ண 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 அப்புறம் தான் காலையில எழுந்துக்கிறது, இது மங்கள ஆர்த்தி பாக்குறது. அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா என்னது கொசுறு அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம இன்னும் நம்மளை க்ரூம் பண்ணும். அப்புறம் இந்த மாதிரி பகவத்கீதை அடுத்த லெவல் 3க்கு போக போறீங்க. இதெல்லாம் நம்மள இன்னும் நல்லா பக்குவப்படுத்தி கொண்டு போவோம். ஆனா பேசிக் என்னன்னாக்கா நாம ஜபம் அது பண்ணிட்டு இருந்தோம்னா டெஃபினட்டா நமக்கு வந்து பகவானோட அபோர்டு. அப்போ அப்படின்னா என்னது? லார்ட்ஸ் அபோர்ட்னா பகவான் இருக்கிற இடம். அதுல போறதுக்கு நமக்கு தகுதி ஆயிடுவோம். மெயினா அதுக்குதான் இது இவ்வளவு எல்லாம் பண்றோம் நம்ம. எஸ், அடுத்த வேற செக்ஷன் போறோம். இதுல என்ன படிக்க போறோம்னாக்கா ஒர்க்கிங் இன் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். எப்படி வந்து டிவோஷனல் சர்வீஸ், பியூர் டிவோஷனல் சர்வீஸ், தூய பக்தியால நம்ம வந்து எப்படி வேலை செய்யறதுன்னு. So one on the platform of devotion should work under the order of Lord. பகவான் எப்படி சொல்லியிருப்பாலோ அதை ஏற்றுண்டு நம்ம வந்து நடக்கணும் அப்படின்னு. ஃபுல்லி டிபெண்டிங் ஆன் ஹிம் அண்ட் பீங் ஃபுல்லி கான்சியஸ் ஆஃப் ஹிம். பகவான் நல்லா புரிஞ்சுட்டு ஓ அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கார். அதான் பகவத்கீதா ஒரு ஸ்லோகம் நான் சொல்றேன் இல்லையா, அதுல இருந்து நம்ம என்ன படிக்கலாம்? வாட் இஸ் த டேக் அவே மெசேஜ்? இந்த அவர் அர்ஜுனுக்கு சொல்றது கரெக்ட் தான். இதுல நாம என்ன படிக்கணும்? அவர் வந்து டியூட்டி சொல்றாரு. அப்ப நம்ம டியூட்டி என்னது? சண்டை போடணும்னு அவர் அர்ஜுனாக்கு தான் சொன்னார். ஆனா நம்ம என்ன அதை எடுத்து நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆளுக்கும் ஒரு மாதிரி இருக்கும் லைஃப் இல்லையா, அதை நம்ம வந்து புரிஞ்சுன்னு நடக்கணும். அப்போ பகவானை நல்லா கான்சியஸ்னா எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிறது தான். பகவான் இருக்கார், இப்போ பகவான் என்ன சொல்றார் பகவத்கீதால அதை நல்லா புரிஞ்சுட்டு நடக்கணும். So one will thus be free from the control of modes of material nature. என்னது? தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம். இது 3 சத்துவகுணத்தையும் தாண்டணும் தான் சொல்லியிருக்காரு பகவான். சுத்த சத்துவ நிலைக்கு தான் போகணும். ஏன்னா பெரும் சத்துவகுணம் பண்றோம், சத்துவகுணத்தை இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணாலும் என்ன வரும்? புண்ணியங்கள் வரும். புண்ணியம் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா புண்ணியங்கள் வந்தா அதை கரைக்கிறதுக்கு போவோம். நம்ம இந்திரலோகம், சந்திரலோகம் எங்கெல்லாம் டாப் மோஸ்ட் எங்க இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி இங்கதான் வரணும். பூமியில வந்து திரும்பி ஒரு பிறவை எடுத்து எல்லாம் பண்ணணும். நம்ம அதுக்கு நம்ம பண்ணலையே. இப்போ வேலை பண்றதுலாம் எதுக்கு? அதை விட தாண்டி டிஸ்டிங்ஷன் லெவலுக்கு போறதுக்கு தானே பாக்குறோம். ஏதோ ஒரு பாசிங் மார்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வாங்கணும், இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்கணும்னா நம்ம பண்ணல. ஒரே டிஸ்டிங்ஷன் 90க்கு மேல 99க்கு மேல நம்ம மார்க் வாங்குறது தான் இப்போ ஒரே ஜாக்பாட் அடிக்க தான் நம்ம பாக்குறோம். பகவானோட உலகத்துக்கு போறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வி ஷுட் இது 3 மோடியும் நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டு போகணும். ஸோ தஸ் வி வில் பி ஃப்ரீ from the control of the 3 modes. 3 மோடியும் 3 விதமான அந்த இது நம்ம வந்து தாண்டி சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுவோம். எஸ், அடுத்தது யாரு? பிரபுஜிக்கு அப்புறம் இல்ல, இப்ப யாரு படிச்சா? மஞ்சுளா மாதாஜி படிச்சீங்க இல்லையா? ஜி கல்பனா மாதாஜி படிச்சா? ஆமா, ஜி கல்பனா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. கிடுகிடுன்னு அடுக்கணும். இன்னைக்கு ரொம்ப ஸ்லைட்ஸ் இருக்கு. கர்மாண்யபி சதா குர்வானோ மத்யபாஸ்ரயஹ மத்ப்ரசாதாதவாப்னோதி சாஸ்வதம் பத்மம் பத்மவ்யயம். உங்க சத்தமே இல்ல மாதாஜி, எங்கேயோ போயிடுச்சு திரும்பி. படிங்க, மீனிங் படிங்க. எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபட்டவனாய் இருந்தாலும் எவன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது பக்தன் எனது கருணையால் அறிவற்ற நித்தியமான தலத்தை வந்தடைவான். கேட்கலையா மாதாஜி? கேட்டது, கொஞ்சமா கேட்டது, ரொம்ப கம்மியா கேட்டது. தெரியல, சடன்லி நல்லா கேட்கறது சிலப்போ கேட்கவே மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, இது இங்கிலீஷ் இருக்கேன். சோ இந்த மாதிரி இருக்கும்போது சர்வ கர்மாணி அப்படி சதா அப்படின்ற மாதிரி என்னது? சதா என்ன பண்ணணுமா? சதான்னு ஒரு இது புரிஞ்சு கொடுத்து நமக்கு எப்பவும் பண்ணணும். என்னது? engage in all kinds of activities my pure devotee under my protection reaches the eternal and imperishable abode of my grace. இப்ப இந்த சொன்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் சொல்லியிருக்கு இல்லையா, அந்த மாதிரி அவன் எப்பவுமே பண்ணிட்டு இருந்தாக்கா எங்க போவோம்? நம்ம பியோர் தூய பக்தர்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தானாக்கா அண்டர் மை ப்ரொடெக்ஷன், நான் வந்து அவள் பாதுகாப்பு கொடுத்து அவ வந்து என்னோட இட்டர்னல் லோகம், என்னோட வந்து எப்போ சாஸ்வதமா இருக்கிற உலகம். ஏன்னா அந்த உலகம் அழிய போறது கிடையாது. அந்த உலகத்துக்கு இம்பெரிஷபிள் அப்படின்னா அது வந்து அழிவு, அதான் அழிவற்றதுதான். இட்டர்னல்னா நிலைச்சிருக்கிறது, அழிவற்றது அப்படின்னு 2 வேர்டா கொடுத்துருக்காங்க அவங்க. அது வந்து என்னோட இடத்துக்கு வந்து என்னோட கிரேஸால, என்னோட கிருபையால அவங்க வந்து கண்டிப்பா என்னோட உலகத்துக்கு வந்து சேருவாங்க. அப்படி இப்ப இந்த பிரபுபாத பக்கத்துல எப்படி எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்களே, இவ்வளவு ஃபாரினர்ஸ், அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்களோ முன்னாடி, கஞ்சா குடிச்சாங்களா, என்ன பண்ணாங்கன்னா ஒரு நல்ல, அதான் சொல்றேன் இருப்பாரு நமக்கு வந்து அந்த நிமித்த மாத்திரம் அந்த ஒரு டைம் வரணும், எல்லாம் பழிச்சுன்னு ஆயிடும். நமக்கு எல்லாருமே இந்த தூய பக்தால ஆயிடுவோம். அந்த டைம் வரதுக்கு தான் நம்ம காத்துட்டு இருப்போம். அதனால
நம்ம அந்த டைம் வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம தூங்கிட்டு இருக்க முடியாதே. நம்ம கொஞ்சம் முயற்சி எடுத்து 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 பண்ணும்போது அந்த மாதிரி அந்த ஒரு இது வந்துடும், அட்மாஸ்பியர் வந்துடும் இல்லையா. ஒரு நல்ல பாகவதம் புக் வாங்கிட்டோம், பாகவதம் புக் வாங்கியாச்சுன்னா சும்மா அது கபோர்ட்ல வைக்க தோணுமா? இல்ல, ஒரு 2-3 பேர் வாங்கியாச்சு இல்லையா, என்ன பண்ணுவோம், பாகவதம் கிளாஸ் இங்க இருக்கு அது தேடின்னு போவோம். அந்த அமைஞ்சிடும், அப்படியே ஒரு அமைஞ்சிடும். நீங்க பாத்துட்டே இருந்தீங்கன்னா, நான் புக்கு வாங்கினேன் அதுக்குள்ள ஒரு கிளாஸ் சொல்றேன், இத்தனை நாள் அது கிளாஸை பத்தி நான் கேட்டதே கிடையாது, இப்போ கிளாஸ் சொல்றேன், யாரோ சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றேன், இது ஒரு ஆடியோ கேட்டேன், வீடியோ, இப்படி ஏதோ நல்லது வரும். அது நம்ம ஒரு ஸ்டெப்பை வைக்க வைக்க ஒருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி நம்ம வந்து முன்னாடி போகணும். எஸ், அடுத்தது யாரு? ஜெயலட்சுமி மாத்தி. என்னோடதான், ஒரு நிமிஷம் இருக்கும், இதை நான் சொல்லிடுறேன். So I personally protect my devotee. என்ன சொல்றார் பகவான்? நான் காப்பாத்துறேன் அப்படிங்கிறார். இதை விட பகவான் இறங்கி வரத்துக்கு எப்படி வேற ஒரு பகவான் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் தானே பகவான். அவர் சொல்ற, நான் என்னோட டிவோட்டியை காப்பாத்துவேன் ஃப்ரம் ஆல் ரியாக்ஷன். அவருக்கு என்ன ஒரு செய்கை பண்ண அவர் ஒரு ரியாக்ஷன் வருது, அந்த ரியாக்ஷன்ல அவனுக்கு வந்து பாதகம், ஒரு இது என்னது பாதகம் இல்லாம நான் அவனை காப்பாத்துவேன். அண்ட் லீட் him directly to my supreme abode. கையை பிடிச்சு நான் வந்து அவனை வந்து என்னோட உலகத்துக்கு நான் கூட்டின்னு போயிடுவேன். அப்புறம் என்னது, தோ என்கேஜ் இன் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டி. அந்த ஒரு பக்தன்னா என்னது, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிண்டு அது கோயிலுக்கு போய் இந்த மாதிரிதான் இருப்பனா இல்ல. அவனுக்கு தொழில், அவனுக்கு குடும்பம் இருக்கும், ஒரு பசங்க இருப்பாங்க, சம்பாதிக்கணும், ஃபீஸ் கட்டணும், சாப்பிடணும், எல்லாம் இருக்கும். ஆனா எந்த வேலை பண்ணணும், பௌதிக உலகத்துல எல்லாம் பண்ணதான் வேணும். ஆனா பண்ணும்போது என்னது, எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு பண்ணும்போது என்னன்னாக்கா, அவன் ஹீஸ் என்கேஜ் இன் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ். எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணுவான். My pure devotee is always under my protection. அப்போ என்னது, என்னோட ப்ரொடெக்ஷன் கீழே அவன் இருப்போம். அவன் வந்து நான் விட மாட்டேன். ஏன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கான், எப்போ என்ன நினைச்சுட்டே எல்லா செய்கையும் பண்றான். அது மாதிரி he reaches the eternal abode of by my grace. என்னோட கிருபையால என்னோட இட்டர்னல் பிளேஸ், என்னது அழியாத ஒரு இடம் இருக்கு, நான் இருக்கிற இடம் தான் கோலோக விருந்தாவன் அப்படி சொல்லுவாங்க. அந்த இடத்துல நான் வந்து கண்டிப்பா கூட்டிட்டு போவேன். So what is the nature of or quality of service? எப்படி இருக்கணும் நம்மளோட சர்வீஸ், எப்படி இருக்கணும்? No time limitation for pure devotee. காலையில 6 to 7 மணி வரைக்கும் தான் நான் ஜப்பா பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு. அப்புறம் ஃபுல் டே நான் வந்து அரட்டை அடிச்சாலும் அடிப்பேனே தவிர, நான் டிவி சீரியல் பார்ப்பேன், பக்கத்து வீட்டுல போயிட்டு அரட்டை அடிப்பேன், இல்ல போன்ல பேசுவேன், எல்லா வேலையும் நான் பண்ணுவேன். ஆனா காத்தால 6 to 7 எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, போன் யாரும் எடுக்க மாட்டாங்க, அந்த டைம் தான் நான் பண்ணுவேன். அந்த மாதிரி எல்லாம் டைம் லிமிட் எல்லாம் கொடுத்தாம எனி டைம் ஐ கேன் டூ நாம ஜப்பா, எனி டைம் ஐ கேன் கோ டு டெம்பிள், எனி டைம் நான் பஜனை பண்ணுவேன். அந்த மாதிரி இருந்து ஒரு டைம் லிமிட் இல்லாம பகவானுக்கு வந்து நம்ம ஒரு டைம் கொடுத்து பகவானோட நாம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஸோ நோ டைம் லிமிடேஷன் ஃபார் அ பியோர் டிவோட்டி. பியோர் டிவோட்டிக்கு அதான் ஒரு லட்சணம். நான் எப்ப வேணா நான் ஜப்பா பண்ணலாம், இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி ஆல்வேஸ் 24 hours எங்கேஜ் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட். எப்போ கூப்பிட்டாலும் ரெடி. ஒரு சர்வீஸ் பண்ண, பகவானுக்கு ஒரு இது பண்ண, அது பண்ண, ஓ ரெடி, போய் பண்ணியாச்சு. என்னது ஆர்த்தி காட்டணும், சாயந்தரம் ஆயிடுச்சு, நம்ம நைவேத்தியம் கொடுக்கணும், ஆர்த்தி காட்டணும், எஸ் ஐ எம் ரெடி. ஒரு வந்து பஜனை பாடணும், நீக்கு வா அப்படின்னா ஒரு ரெடி, எல்லாத்துக்கும் ரெடி, எப்ப வேணா நான் ரெடி. அந்த மாதிரி இருக்கணும். பகவானுக்கு வேண்டி எப்பவும் பகவானுக்கு வேண்டி பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். நேச்சர் ஆஃப் த அபோர்ட் அன்சேஞ்சபிள், இட்டர்னல், இம்பெரிஷபிள் அண்ட் ஃபுல் ஆஃப் என்னன்னு தெரியல. இது நான் இன்னும் பிக்ஸ் பண்ணல இல்லையா, எல்லாம் தாறுமாறா இருக்கு. அப்ப எந்த மாதிரி என்னோட இடம் எப்படி அப்படிங்கிறார் பகவான். அங்க வந்து அன்சேஞ்சபிள் அப்படின்னா எனக்கு அங்க ஒன்னும் சேஞ்ச் இருக்காது. நிறைய பேர் அங்க வந்தாச்சு, எப்படி இருக்கோ நம்ம பிக்சர்ல பார்க்கணும் அந்த மாதிரிதான் இருக்கும். நிறைய பேர் வந்திருக்காங்க. இட்டர்னல், அது வந்து சாஸ்வதமா எப்போ இருக்கிற உலகம் தான் அது. இம்பெரிஷபிள், அங்க வந்து அழிவு கிடையாது. இந்த பிரளயம் வந்து நம்மளோட வந்து பிரம்மாவோட 100 வருஷத்துக்கு அப்புறம் இதெல்லாம் அழிஞ்சு போகும், திரும்பி வரும், திரும்பி போகும். ஆனா என்னோட உலகம் அங்க வந்து அழிவே கிடையாது. அப்புறம் ஃபுல் ஆஃப் என்னது தெரியல, அது நான் வந்து பண்ணணும் பார்க்கலாம். சரி, சிக்னிபிகன்ஸ் ஆஃப், அப்புறம் இது வேர்டு கொடுத்துருக்கு, மத் வியபாஸ்ரயோ மத் வியபாஸ்ரயோ அப்படின்னா என்னது, அதோட என்ன இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா, மீன்ஸ் அண்டர் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் லார்ட். என்னோட ப்ரொடெக்ஷன்ல நான் வந்து அவளை காப்பாற்றுவேன். அதோட இம்பார்ட்டன்ஸ், அந்த வேர்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா பகவானே ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன், நான் காப்பாற்றுவேன். அந்த மாதிரி பக்தி தொண்டுல ஈடுபடுறவளுக்கு நான் வந்து பின்னாடி நின்று அவளுக்கு ஒரு கஷ்டம் வராம நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு. இப்ப அன்னைக்கு மஞ்சுளா மாதாஜி அவ்வளவு ரோடு ஆக்சிடென்ட்ல என்னவனா ஆயிக்கலாம், ஆனா ஏதோ கொஞ்சம் அந்த இதோட போச்சு இல்லையா. அப்ப பகவான் தான் காப்பாத்துறாரு. இவ்வளவு எல்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்றாங்க, நிறைய ஸ்லோகம் எல்லாம் படிக்கிறா, எல்லாம் நல்லது. அங்க ஏகாதசி பேர் வேற கொடுத்துருந்தாங்க, கரெக்டா வந்துட்டாங்க இல்லையா அன்னைக்கு படிக்கிறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் தான் பகவான் தான் காப்பா. அப்படி நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வரணும். ஏதோ தலைக்கு வந்து தலை பாகையோட போச்சு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இதுதான் பகவான் அந்த மாதிரி காப்பா. ஏன்னா அதனால ஏன் பட்டதுன்னா, பெரிய எது வரத்துக்கு பார்த்தா ஏதோ சின்னதா பட்டிருக்கு இல்லையா. இல்லாட்டா உயிர் போற ஸ்டேஜ்ல கூட சில பேர் எவ்வளவு ரோடு ஆக்சிடென்ட்ல இமிடியேட்டா இறந்துடுறாங்க, இல்ல ஒரு கை போச்சு, கால் போச்சு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நமக்கு அதெல்லாம் இல்லையே. அப்ப இன்னொன்னு 4 ஜபம் பகவானுக்கு வேண்டி டெய்லியே பண்ணலாம். இப்படியாவது எனக்கு நல்லா கண்டிஷன்ல கொடுத்தியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே
நான் எனக்கும் சேர்த்துதான் சொல்றேன். ஒன்னும் வியாதி வைக்க இல்லாம நம்ம நல்லா வச்சிருக்காரு, நல்லா ப்ரீத் பண்ணி சொல்றேன். எனக்கு காலையில இருந்துட்டு பாத்ரூம் போச்சுன்னா ஒரு பெரிய கும்பிடு போடுறேன். அப்பா உள்ள ஃபேக்டரி எல்லாம் நல்லா ஒர்க் பண்றது, நம்ம இது டாய்லெட் எல்லாம் ஒழுங்கா போறது, சாப்பாடு பசி எடுக்கிறது, இதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வருது இல்லையா? நம்ம ஒன்னும் இன்ஜெக்ட் பண்ணி பசியை தூண்டல, இன்ஜெக்ட் பண்ணி ஒரு டாய்லெட் போறதுல ஒண்ணும் கிடையாது. ஒரு மருந்து சாப்பிட்டா நம்ம அந்த மாதிரி இல்லாம பகவான் நல்ல ஒரு உடலை கொடுத்திருக்கா. இதை விட என்ன வேணும்? இந்த மாதிரி உடலை வச்சு நம்ம பகவானுக்கு தான் சேவை பண்ணணும் நிறைய இல்லையா? அந்த எண்ணத்துல நம்ம இருக்கணும். So how does this protection comes? எப்படி இந்த மாதிரி பகவான் ப்ரொடெக்ஷன் கிடைக்கிறது? A pure devotee acts under the direction of Supreme Lord or his representative. பகவான் எப்படி சொல்லியிருப்பாரோ அந்த மாதிரி நம்ம பின்பற்றி நம்ம பண்றதுனால பகவானோட ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இதை பகவான் சொல்றார். இப்ப பகவான் சொல்றதை இல்லாட்ட யாராவது எடுத்து சொல்றாங்க. ஒரு இது என்னது ஆச்சாரியாஸ் இல்லையா? நமக்கு இப்ப பிரபுபாதா சொன்னதுதான் அவரோட பர்பட் தான் படிக்கிறோம். இப்போ பகவான் ஆயிட்டு நம்ம கண் முன்னாடி வந்து சொல்ற அந்த இதுல நமக்கு தகுதி கிடையாது. பகவான் முன்னாடி நின்று பகவான் நம்ம கண் முன்னாடி வந்து அப்படியா பகவானேன்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இல்லை பாக்குறதுக்கு இல்லையா? அப்ப என்னது பிரபுபாதா எழுதின புக்ஸ் வந்து நம்ம படிக்க என்ன ஆகும்? அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் தான் இல்லையா? அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் அவர் எழுதின புக்ஸ் எல்லாம் படிச்சாலே நமக்கு வந்து பகவான் பேர்ல உள்ள நம்பிக்கை வரும். அப்ப நம்ம வந்து அந்த பகவானோட ப்ரொடெக்ஷன் தான் வந்துருவோம். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? யார் படிச்சா? ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கிற மாதாஜி. சேதசா சர்வ கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரக புத்தி யோகம் உபாசிரித்ய மச்சித்த சததம்பவ. மொழிபெயர்ப்பு: எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து எனது பாதுகாப்பிலேயே எப்போதும் செயற்படுவாய். இத்தகு பக்தி தொண்டில் என்னை பற்றிய முழு உணர்வுடையவனாய் ஆவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்ன சொல்றேன்? ஜஸ்ட் டிபெண்ட் ஆன் மீ. என்ன நம்பிக்கை, வேற ஒண்ணும் இல்ல. நான் தான் காப்பாத்துறேன், பயப்படாதே. ஒவ்வொரு ஸ்லோலையும் சொல்றாரு இல்லையா? அப்போ இவ்வளவு சொல்றாருன்னா ஏன் நம்ப கூடாது? பகவான் இருக்காருன்னு நம்பிக்கை இல்லாம இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு நம்பிக்கை இல்லைன்னா மூடர்கள் தான். அதுக்கப்புறம் இன்னும் சொல்லுவார், அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு நீங்க ஒண்ணும் சொல்லவே போகாதீங்கன்னு சொல்லுவார். அடுத்தது பகவானே தோத்து போயிடுறாரு. என்ன பண்ண முடியும்? இவர்கிட்ட சொல்லதான் முடியும், கேட்க மாட்டேன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப என்ன சொல்ற? ஜஸ்ட் டிபெண்ட் ஆன் மீ. என்ன வந்து நம்பு, கண்ணு மூடியா என்ன நம்பிடும். அவர் சொல்லியிருக்காரு ஒரு ஸ்லோகத்துல. அண்ட் ஒர்க் ஆல்வேஸ் அண்டர் மை ப்ரொடெக்ஷன் அப்படின்னு இல்லை. என்ன நினைச்சது எல்லாம் செய்ய மாட்டேன். அதுக்குன்னு கெட்ட செயல் எல்லாம் கிடையாது. கெட்ட செயல் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒருத்தர் இது என்னது கொலை கொள்ளை இதெல்லாம் இல்லை. நம்ம பகவான் நினைச்சு நான் கொலை பண்ணேன் அப்படின்லாம் கிடையாது. நல்ல செய்கை பகவான் நினைச்சுன்னு பண்ணோம் அப்படின்னு. அப்ப டெஃபினட்டா உங்களுக்கு நான் ப்ரொடெக்ஷன் கொடுப்பேன். இன் சச் டிவோஷனல் சர்வீஸ் பி ஃபுல்லி கான்சியஸ் ஆஃப் மீ. என்ன டிவோஷனல் சர்வீஸ்? பகவானே எனக்கு ஒரு நல்ல ஒரு இது கொடுத்துருக்க, ஒரு என்ன வாய்ஸ் வளம் கொடுத்துருக்க, நான் நல்லா பஜன் பண்றேன், நீ கொடுத்ததுனால நான் பண்றேன், எனக்கு இப்ப நிறைய டைம் இருக்கு, நான் உங்களுக்கு வேண்டி சேவை பண்றேன்னு சொல்லிட்டு என்ன வேணா நம்ம பண்ணலாம். பகவான் நினைச்சு நம்ம என்ன வேலை பண்ணாலும் பகவானோட ப்ரொடெக்ஷன்ல நம்ம வந்துருவோம் கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. எஸ். அப்புறம் நெக்ஸ்ட் படிக்கிறேன் மாதாஜி. மத் சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் அஹங்காரன் நஷ்ரோஷ்யசி வினங்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டாய், நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழிந்து விடுவாய்ன்னு தமிழ்ல போட்டிருக்கு. இங்க வந்து யூ வில் பி லாஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கு இங்கிலீஷ்ல. ஓகே. அப்ப என்னது? நான் என்னெல்லாம் சொல்றேன்னு அது வந்து கடைபிடித்து நீ வந்து பண்ணிட்டு இருந்தேனாக்கா வந்து என்னோட கிரேஸ், என்னோட வந்து இது கிடைக்கும். என்னது? என்னோட ஆசி பெற்று நீ வந்து இந்த ஆப்ஸ்டிக்கல் எதெல்லாம் ஒரு தடங்கள்ல இருக்கும் அதுல இருந்து நீ வெளியில வந்துடுவேன். மெயினா கட்டுண்டு. இப்ப நம்ம வந்து ஒரு இதுல இருக்கோம் 3 இது இருக்கேன் மோட்ஸ், தமோ குணம், ரஜோகுணம், சத்தகுணம். அதுல இருந்தே வெளிப்பட்டு வர்றதுக்கு நான் என்ன எப்படி சொல்றேன்னா அது போல நீ ஃபாலோ பண்ணிட்டு வா. அந்த 3ல இருந்து நீ வெளியில வந்துடுவே அப்படின்னு. இல்லை நான் என்னோட போக்குல தான் போவேன் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஃபால்ஸ் ஈகோ. நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறதா? இப்ப ஒரு ஆச்சாரியா இருக்காரு, அவர் சொல்றதெல்லாம் கேட்கும்போது அப்புறம் என்ன ஆயிடும் இதுக்கு? ஆமா இவர் என்ன அதையே சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு நான் அதை பண்ண போறது அப்படின்னாக்கா என்னது? இவர் சொல்லதான் முடியும், கைப்பிடிச்சு இல்லை பண்ணதான் வேணும்னு சொல்லிட்டு பனிஷ் தான் பண்ண முடியாது. இவர் ஆச்சாரியாரா இருந்து ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா கேட்கதான் வேணும். இவர் வந்து உட்கார்ந்து இந்த ஒரு சிஷ்யனா இருந்தனாக்கா அவர் கேட்கதான் வேணும். இல்ல நான் என்னோட இஷ்டத்துக்கு தான் நான் பண்ண போறேன் அப்படின்னா என்னது? அவர் வந்து அழிந்து விடுவார்னா என்ன அர்த்தம்னா சரிக்கு கீழே விழுறதுதான். திரும்பி ABCD ஆரம்பிக்கணும். இப்ப இந்த லெவல் 2லயே இப்ப எவ்வளவு பேரோ பண்ணல இல்லையா? அவளுக்கு என்ன பண்ணும்? அடுத்தது நீங்களா லெவல் 3 போயிடுச்சுன்னா பாக்கி உள்ளவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா திரும்பி லெவல் 2 பண்ணணும். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது.
நீங்களே இப்ப லெவல் 2 பண்ண ஆசை. ஏன்னா எங்க லெவல் 3ல அப்படிதான் ரொம்ப நல்லா டீம் போயிட்டு இருந்தது. அவளுக்கு இன்னும் நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு லெவல் 5 போயிட்டாங்க. திரும்பி அவளுக்கு வந்து லெவல் 3 லெவல் 4 பண்ணணும்னு சொல்லிட்டு திரும்பி பண்றாங்க. சரி, ஆசையா பண்றது வேற விஷயம். ஆனா என்னது கீழே விழக்கூடாது. மெயினா என்னன்னாக்கா நம்ம படிக்காம இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுவிட்டு திரும்பி வந்து இனிமேல படிக்கலாம்னாக்கா முன்னாடி நம்ம கூட படிச்சவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. அந்த இது நம்ம பண்ணக்கூடாது. அப்ப இந்த மாதிரி நான் சொல்றபடி கேட்காம பண்ணினீங்கன்னாக்கா, பட் ஆக்ட் த்ரூ ஃபால்ஸ் ஈகோ. நான் வந்து ஈகோனா என்னது, என்ன இவர் சொல்றதையே தான் நான் கேட்கணும். இப்போ ஒரு பிரபுஜி இருக்காரு, அவர் சொல்றதுதான் நான் கேட்கணுமா? ஏன் 16 நான் 14 தான் பண்ண முடியும், எனக்கு அந்த பாக்கி 2 நான் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி இருந்தேன்னா அது மாதிரி சின்ன சின்ன விஷயம். இது பகவானுக்கு அர்ப்பணிச்ச உணவு தான் சாப்பிடணும். அது என்ன அப்படி, நான் ஏதோ காலையில பால் வைக்கிறேன் போற பாக்கி எல்லாம் நான் என்ன வேணா சாப்பிட்டுடுறேன் அப்படின்னா அது போலதான் பலன் கிடைக்கும். அது இது கிடைக்காது. யூ வில் கெட் லாஸ்ட் அப்படின்னா நம்ம கீழே தங்கிடும். பாக்கி நம்ம நல்லா பண்றவங்க முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. நம்ம கீழே தங்கி மெது இந்த ஊர்ந்து போகுமே அந்த மாதிரி லெவல்ல போவோம். எல்லாம் தாண்டி போயிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவா முன்னேறும். எஸ், இதுல என்ன கொடுத்திருக்கு, if you become conscious of me, என்ன நல்லா புரிஞ்சுட்டு நான் இருக்கேன், அந்த மாதிரி கான்சியஸ்னா எனக்கு நல்லா புரிஞ்சுட்டு work as per 18.57ல கொடுத்திருக்கு. அந்த மாதிரி இருந்து இப்ப முன்னாடி படிச்சோம். எப்படி you will pass over all the obstacles of condition life by my grace. நான் வந்து உனக்கு நல்ல அருள் புரிஞ்சு நீ இதெல்லாம் ஈஸியா கிராஸ் பண்ற ஒரு தகுதி நான் உனக்கு கொடுத்துருவேன். அதர்வைஸ் you will be bound, lost in the material world. இதே திரும்பி குதிரையா பொறுப்போமா, ஆனையா பொறுப்போமா, என்ன கேமலா பொறுப்போமா தெரியாது, இல்ல மனுஷங்க தான் பொறுப்போமா தெரியாது. மனுஷனா பொறுத்தோம்னா ஏதோ ஒரு லக்கு, திரும்பி பகவத்கீதா படிக்கலாம், திரும்பி பகவானை பத்தி புரிஞ்சுக்கலாம். இல்லாட்டா ஒரு அனிமலோ பறவையோ ஒரு நீர்வாழி இதா இருந்தோம்னா படிக்க முடியாது. சோ அதனால இப்ப இந்த ஜென்மத்தை நம்ம நல்லா யூஸ் பண்ணிடணும். அப்புறம் டிஸ்கஷன் இந்த பர்பட்ல கொஞ்சம் டிஸ்கஷன் போட்டிருக்கேன். அது என்னது, கிருஷ்ணா கான்சியஸ் இஸ் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் ஆங்ஸைட்டிஸ். கிருஷ்ணா கான்சியஸ் பகவானை நினைச்சு, கிருஷ்ணா கான்சியஸ் என்ன அர்த்தம், பகவானை நினைச்சுட்டு எந்த வேலை பண்ணாலும் ஆங்ஸைட்டி இருக்காது. ஏன்னா இது என்னுடையதுன்னு நினைக்கும் போதுதான் அந்த இது பொருளை வந்து உடைக்காதே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினேன் தெரியுமா அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஒரு சோஃபா வாங்கினோம், அதுல எல்லாம் உட்காந்து சாப்பிடாது, அதெல்லாம் கீழே செதறி எல்லாம் பண்ணோம்னாக்கா அதெல்லாம் இப்போ காஃபி குடிச்சு அதெல்லாம் விழுந்து கொடுத்தோம்னாக்கா அதெல்லாம் தொடச்சி எல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும், அதெல்லாம் உட்காராது. அப்படியெல்லாம் நம்ம கொஞ்சம் இது இருக்கும். என்னுடையதுன்னு வந்தாதான் நம்ம வந்து ஓனர்ஷிப் காட்டும் போது தான் இந்த இதெல்லாம் வரும். ஆனா நம்ம என்ன எப்படி இருக்கணும்னா, ஓனர்ஷிப்லாம் ஏதோ பகவான் கொடு, சோஃபான்னு சொல்லல, ஒரு பேருக்கு நான் ஜஸ்ட் ஒரு இது தாட் வந்தது சொன்னேன். அப்ப எப்படி நினைக்கிறோம், இது உண்மை என்னோடு கிடையாது, ஏதோ பகவான் கிருபையில நான் வாங்கினேன், பகவான் ஏதோ பணம் வசதி கொடுத்திருக்க, அதுல நான் வாங்கினேன், அந்த மாதிரி ஒரு இது. அப்ப நமக்கு என்ன, எல்லாமே பகவான் பொறுப்பு, எல்லாமே பகவான் தான் ஓனர், அந்த மாதிரி நினைச்சிட்டோம்னா ஆங்ஸைட்டி இருக்காது. இதுதான் ஆங்ஸைட்டி. ஆங்ஸைட்டினா இன்னும் நல்லா பாத்துக்கணுமே, ஒரு பேங்க்ல எஃப்டில போட்டுனா குட்டி போட்டிருக்கா, அதுல இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கானா, அவன் இந்த மார்ச் மாசமா அக்டோபர் மாசமா இன்ட்ரெஸ்ட் போடலாமே போட்டிருக்காங்க, இதெல்லாம் ஒரு ஆங்ஸைட்டி கிரியேட் பண்ணிடணும். எங்க நமக்கு புத்தி போகணுமோ அங்க போகாம வேற இதுல இல்லாம புத்தி போய் இருக்கிற 24 மணிக்குள்ள நம்ம மோஸ்ட்லி அதுல போயிடணும். அதனால இதெல்லாம் ஒண்ணும் நம்மளோட இல்ல, பகவான் நினைச்சது எல்லாம் பண்ணலாம், எதுவுமே நம்ம செய்கள் பண்ணா பகவான் நினைச்சது பண்ணலாம். யூ வில் பி ஃப்ரீ ஃப்ரம் ஆங்ஸைட்டிஸ், not unduly anxious about executing the duties of his existence. சும்மா நம்ம நார்மல் லைஃப்ல நம்ம என்ன பண்றோமோ அதுல வந்து ரொம்ப ஆசை என்னது ஆங்ஸைட்டியா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் கிருஷ்ணா becomes his friend and looks after his comfort. கிருஷ்ணா வந்து நமக்கு எதிரி கிடையாது இல்லையா. கிருஷ்ணா நம்ம நல்லா நம்பினோம்னா நம்ம இதுலயே பார்க்கலாம். நல்ல ஜப்பாலாம் பண்றவங்களுக்கு ஒருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஜப்பாவே விடுங்க, ரொம்ப 16 லெவல்ல நான் சொல்லல, நான் முன்னாடி 2 பண்ணிட்டு 4 பண்றாங்க 6 பண்றாங்க, அவங்க கிட்ட கேட்டாலே சொல்லுவேன் ஆமா கரெக்ட், முன்னாடி அப்படி இருந்தது, இப்போ ரொம்பவே எனக்கு வந்து ஒரு நாளும் ஒரு அதிசயமா இருந்து இதெல்லாம் நடக்குது. ஏன்னா யாரும் மந்திரிச்சு விபூதி எல்லாம் கொடுத்தாங்களா, அதெல்லாம் கிடையாது. விபூதி கொடுத்தாங்க, மந்திரிச்சு ஏதோ தாயத்து கட்டினாங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்ல. கிருஷ்ணா கான்செப்ட் அந்த மாதிரி ஒரு கன்செப்டே கிடையாது. ஏதோ மந்திரவாதி தந்திரவாதி எல்லாம் கிடையாது. ஒன்லி பக்தி தான் சொல்லியிருக்கா. நிறைய நாம ஜபம் பண்ணு இப்படிதான் சொல்லியிருக்கா. நாம ஜபம் பண்ண நம்ம லைஃப்ல யூ கேன் சி ஆல் நல்ல பிளசண்டா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது பார்க்கலாம். அந்த மாதிரி அப்புறம் கிருஷ்ணா கான்சியஸ் பர்சன் இஸ் லிபரேட்டட் அண்ட் ஃப்ரீ டு ஆக்ட். ஒன்னும் ஒரு கண்ட்ரோல்டே கிடையாது. நல்லா சாப்பிடறதுக்கு ஆசையா நல்ல ருச்சியா சமைச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நீயே சாப்பிட, இல்ல உனக்கு வந்து நல்ல வாசனை பொருள்லாம் ரொம்ப பிடிக்கும், பகவானுக்கு நல்ல அந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டு பகவானை நல்லா என்னது அந்த வாசனை பொருள்லாம் யூஸ் பண்ணி அது நம்ம அந்த பூல இருந்து நம்மளும் தலையில வச்சுட்டு அந்த நம்மளும் அனுபவிக்கலாம், பகவானையும் அனுபவிக்க வைக்கலாம் இல்லையா. இதுல ஒண்ணும் கண்ட்ரோலே கிடையாது. we don't stop from eating இல்ல அதெல்லாம் விட்டுடணும், ஒண்ணுமே சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்ல வேண்டிய. இதுதான் வெறும் வெங்காயம் பூண்டு ஏன் வேண்டாம் சொல்லியிருக்காங்கன்னா அது வந்து ரஜோகுணம் தள்ளிடும் நம்மள.
நாக்குக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம்னா அது ரஜோகுணத்தை தள்ளிடும். அப்புறம் இது வந்து பேக் ஸ்டெப் ஆயிடும், சத்துவகுணம் கொஞ்சம் பேக் ஸ்டெப் ஆயிடும். அதனால வேண்டாம். காஃபி டீயும் அதுதான். ஒரு நாளைக்கு ஒரு நேரம், ஒரு நாள் குடியில ஒரு நேரம், காலையில இருந்துட்டா காஃபி குடிக்கல தள்ள வெடிக்கிறது அப்படிமாங்க சில பேர். அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பிறந்ததுல இந்த காஃபி குடிச்சோம்னா, பிறந்த குழந்தை வந்து பால் தான் குடிக்கிறது. அப்ப எந்த ஸ்டேஜ்ல நம்ம காஃபி ஆரம்பிச்சோம், அதுல இருந்து ஆரம்பிச்சோம் தப்பு பண்றது. அதே போல ஒரு சிகரெட் குடிக்கிறதா இருக்கணும், கல்லு குடிக்கிறதா இருக்கும், ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் டே இருக்கும், ஏதோ காலேஜ் போகும்போது ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் பண்ணு சொன்னாங்க சொல்லிட்டு நம்ம குடிக்க ஆரம்பிச்சிருப்போம். அது வந்து எப்பவுமே அடிக்ஷன் ஆயிருக்கும். அந்த மாதிரி ஒரு கெட்ட செயல் வந்திருக்கும். அப்போ ஒரு நேரம் என்னால சிகரெட் இல்லாம இருக்க முடியாது, ஒரு நாள் சிகரெட் குடிக்காம இருப்பேன். அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க சில பேர்லாம், கல்லு குடிக்காம இருக்க முடியாதுன்னு. அப்ப இதுல இருந்து நம்ம விடுபடணும்னா என்னது, சுத்த சத்துவம், அது சத்துவ குணத்துல தூண்டும். அப்ப இதெல்லாம் அதனால இவங்க சொல்றாங்க டீ காஃபி கூட ஏன் வேண்டாம்னாக்கா அடிக்ஷன் ஆயிடும், வேற ஒண்ணும் கிடையாது. காஃபி குடிக்கலன்னா தலை அடிச்சிருவோம் இல்லையா. அப்ப அதுல இருந்து நம்ம வந்து அடிக்ஷன் ஆகுறதுனால வேண்டாம் சொல்றாங்க. அப்ப அப்ப என்னது, நம்ம லிபரேட்டட் ஃப்ரீ டு ஆக்ட். அப்ப கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தோம்னாக்கா என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னெல்லாம் சாப்பிடணும் அதெல்லாம் ஒரு சொல்லிட்டாங்க. அது போல இருந்தோம்னா நமக்கு ஒரு ஆங்ஸைட்டி இருக்காது, எல்லாமே வந்து இதா இருக்கலாம். பிகாஸ் எவ்ரிதிங் இஸ் ப்ராம்ப்டட் பை கிருஷ்ணா ஃப்ரம் வித்தின் அண்ட் கன்ஃபர்ம் பை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். எல்லாம் கிருஷ்ணா உள்ள இருக்கார், கிருஷ்ணாக்கு வேண்டிதான் நம்ம எல்லாமே பண்றோம். அண்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருக்கார் கைடு பண்றது. அப்புறம் அதர்வைஸ் கண்டிஷன் சோல் இஸ் ஆல்வேஸ் அண்டர் ஸ்ட்ரிக்ட் மெட்டீரியல் லாஸ். இல்லாட்ட நம்ம எப்படி ஒரு ரஜோ குணத்தை மாட்டின்னு தம குணத்தை மாட்டிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுலயோ மாட்டின்னு முடிக்கிறோம் இல்லையா. ஆனா பை கிரேஸ் ஆஃப் கிருஷ்ணா உணர்வுல நம்ம என்ன பண்ணினாலும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸ்ல நம்ம வந்து இதுல இருந்து விடுபட்டு எல்லாம் ஒரு ஆனந்த நிலைக்கு வந்துடும். ஒரு ஆங்ஸைட்டியே இருக்காது, ஒரு கோபம் தாபம், ஒரு என்னது ஐயோ இதுக்கு அப்புறம் என்னாகும் அந்த ஒரு லெவலே இருக்காது. ஓ சுமூகமா போகும். எஸ், ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு மாதாஜி? மாதாஜி. யத் அஹங்காரம் ஆச்ரித்ய ந யோத்ய இதி மன்யசே மித்யைஷ வ்யவசாயஸ்தே பிரகிருதிஸ்த்வாம் நியோஷ்யதி. நீ எனது வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும், இல்லையேல் தவறாக வழி நடத்தப்படுவாய். உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நான் வந்து எப்படி நான் சொல்றேனோ, இப்ப இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு இது காட்டியிருக்காங்க இல்லையா, இந்த இதுல என்ன எடுத்துன்னா ஆக்சுவலி இந்த பக்கமா இருக்கும், இந்த பக்கமா தான் கிருஷ்ணா இந்த பக்கம், அர்ஜுனா இந்த பக்கம். இல்ல இங்க மெசேஜ் இங்க இருக்கே, ஸ்லோகா இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வந்து அது ஒரு ஆப்ஷன் இருக்கு இந்த செட் திருப்புறா போல. அப்படி பண்ணோன்னு இது லெட்டரிங் எல்லாமே உள்டாயிடுது. இப்பதான் கவனிச்சேன். சோ இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இது படை அந்த இது இருக்கு இல்லையா, அந்த பேட்டில் ஃபீல்ட்ல இங்க அங்க போன கிருஷ்ணா காட்டுறாரு எந்த இதுல வந்து இங்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அந்த இடத்துல நம்ம வந்து அம்ப எயிடும். இப்ப நான் இங்க போறேன் இங்க ஒரு கைடு பண்ணிட்டே இருக்காரு. சோ இஃப் யூ டு நாட் ஆக்ட் அக்கார்டிங் டு மை டைரக்ஷன் அண்ட் டு நாட் ஃபைட், நான் சொல்றபடி நீ கேட்காம அந்த மாதிரி நீ வந்து செயல் பண்ணலைன்னா யூ வில் பி ஃபால்ஸ்லி டைரக்ட். அப்போ நீ வந்து தப்பு அங்க இருக்காங்களே அதை நான் அடிக்கிறேன், நீ சொல்றது இங்க யாரும் இல்லை நான் இங்க அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுனாக்கா அது கரெக்ட் இல்ல. ஏன்னா எனக்கு தெரியும் நீ இங்க அடிச்சாதான் அதை வந்து டேக்கிள் பண்ண முடியும். இவருக்குதான் ஃபியூச்சர் தெரியும், இல்ல பகவானுக்கு எல்லாமே தெரியுமே, நீ அடுத்தது என்ன வரப்போறது எல்லாம் தெரியும். அவர் எப்படி சொல்றாரோ பண்ண முடியும், அப்படியே நம்ம வந்து பண்ணிட்டோம். பை யோர் நேச்சர் யூ வில் ஹேவ் டு என்கேஜ் இன் வார்ஃபேர். என்னது அது வந்து சொல்றேன் அர்ஜுனாக்கு சொல்றேன். இப்ப நான் உன்னோட இப்ப நிலைமை என்னன்னாக்கா சண்டை போடுற களத்துல இருக்கோம், நம்ம சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. முடிக்கலை இந்த இதுல சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றார், அர்ஜுனா ஆக்டிங் அண்டர் கிருஷ்ணா ஆர் இல்யூஷன். பகவான் சொல்ற அது போல இருக்கணுமா, இல்ல எனக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி நம்ம பண்ணணுமா அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் அவருக்கு. அப்ப என்னது, அர்ஜுனா இஸ் க்ஷத்ரியா, அவர் ஒரு பேசிக்லி ஒரு க்ஷத்ரியா. அப்ப இந்த மூணு தேவிமார்களும் எப்படி இழுக்கிறாங்க. அண்ட் இஸ் டியூட்டி இஸ் டு ஃபைட் ஃபார் தர்மா. என்ன தர்மம், அவருக்கு ஒரு இது வேணும், லேண்ட் வேணும் இல்லையா. ஏன்னா அவளாம் ராஜகுமாரன், ஆனா அவளுக்கு கொடுக்க மாட்டேன். ரைட்ஃபுல்லி இஸ் ஆஸ்கிங், அவர் வந்து ரைட்ஃபுல்லா அவருக்கு வந்து ஒரு நிலத்துல ஒரு பங்கு இருக்கு, அவர்னு இல்ல பாண்டவாஸ்கே இருக்கு. ஆனா அவன் வந்து கொடுக்கறதுக்கு துரியோதனன் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. அப்ப என்ன பண்ணும், சண்டை போடுறதுக்கு தான் அவன் வந்து ரெடியா இருக்கான். பேசி சமாதானத்துக்கு போனோன்னு கூட அவன் வந்து இல்ல சண்டை போட்டு பார்க்கலாம், சண்டை போட்டு அந்த 5 பாண்டவர்கள் நான் ஒழிச்சு விடுறேன், அப்ப எல்லாமே லேண்டுன்னு சொல்லிட்டு கேட்டும் வரமாட்டாங்க அப்படின்னு. even if he avoids to fight, வேண்டாம் சண்டை போட வேண்டாம்னு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவன் சொல்லி பார்த்தான் வேண்டாம் அப்படின்னு. ஆனா even if he avoids to fight, the modes will force him to fight. the modes இருக்குல்லையே, 3 மூர்த்திகள், 3 தேவிகள், அவ வந்து நம்மளை சண்டை போட வைக்கதான் செய்வான். அதுதான் முடிவு. அவன் வந்து வேண்டாம்னு நினைச்சாலும் அவ வந்து அந்த தமோ குணம், ரஜோகுணம், சத்துவகுணத்தை வச்சு அவன் வந்து சண்டை போட தூண்டிடுவாவா அப்படி.
So discussion in the purport. Purportல என்ன கொடுத்திருக்கு? What is the example of acting according to nature? அப்படின்னா என்னது? நம்ம சத்துவ குணத்திலையும் ரஜோ குணத்திலையும் தமோ குணத்திலையும் எப்படி வந்து சண்டை போடுறது எப்படின்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அர்ஜுனா as a kshatriya has natural duty to fight. ஒரு kshatriyனுக்கு என்ன அவனோட பேசிக் டியூட்டி என்னது? சண்டை போடுறதுதான். இல்லையா? எதிரின்னு ஒருத்தர் இருந்தானாக்கா நான் சண்டை தான் போடணும் அந்த மாதிரி. So why refusal to fight under false ego? ஆனா நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு ஏன் சொன்னா? க்ஷத்ரியா தானே, சண்டை தானே போடணும். ஆனா ஏன் அவன் வந்து சண்டை போடுறதுக்கு ரெடியா இல்ல? தெரியும் இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் திரும்பி ரிவிஷன் மாதிரி இருக்கு. Because he was fearing that by killing his relatives he would incur sinful reaction. அவன் வந்து ஒரேடியா வந்து இல்ல நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்னாக்கா அவங்க எல்லாம் இறந்து போனா அதோட பாவ செயல் எனக்கு வந்து தொற்றிடும், அதுக்கப்புறம் நான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்புறம் வாட் இஸ் த ஃபர்கெட்ஃபுல்னஸ் ஆஃப் கண்டிஷன் சோல்? இந்த கண்டிஷன் சோல் நம்ம கட்டுன்னு இருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கு. இதுல என்ன நம்ம என்ன மறந்து போயிடுறோம்? forgets the relationship with supreme personality of Godhead and considers himself as the master of his actions. இதுல என்ன மறந்து விடுறான்? இவனே டிசிஷன் எடுக்கிறான். இல்ல நான் அதை பண்ணினேன்னாக்க எனக்கு பாவ செயல் வரும் அப்படின்னு. அப்ப இவன் அப்படி நினைக்கிறான். அதுதான் வந்து பகவானை மறந்து நம்ம வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறோம். இப்ப நம்ம லைஃப்ல நம்ம அதை பார்க்கலாம். ஏதோ இல்ல நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. இது வந்து பகவான் விட்டுடணும். எதுவுமே பகவான் என்ன நினைக்கிறாரோ அது போல நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடும்போது என்ன, அவனுக்கு வந்து கூடவே பகவான் இருந்ததுனால வழிகாட்டினார். நமக்கெல்லாம் இப்ப கூட பகவான் இல்லை. ஆனா நம்ம நாமஜம் பண்ண நமக்கே ஒரு இது வந்துடும். ஒரு இதுல நம்ம வந்து டர்மாயில இருப்போம். வந்து என்ன பண்ணணுமா வேண்டாமா, செய்யணுமா வேண்டாமான்னு எல்லாம் இருப்போம். ஆனா நமக்கு பதில் கிடைச்சிடும். நான் இது நிறைய பகவானோட இதுல வந்து இன்வால்வ் ஆக என்னன்னாக்கா நமக்கு மனசுல ஒரு query இருக்கும். அடுத்த மோமெண்ட் இல்ல அடுத்த நாள் தூங்கி இருந்துட்டு அடுத்த நாளுக்கு உங்களுக்கு அந்த ரிப்ளை இருக்கும். டெஃபினட்டா கிடைக்கும். ஒரு தெளிவு, ஏன்னா ஒரு தெளிவு கிடைச்சிடும். பண்ணணுமா வேண்டாமா, போனமா வேண்டாமா, இந்த இதுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். ஆனா அவன் என்ன டிசைடே பண்ணிட்டான். பகவான்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அவன் டிசைட் பண்ணிட்டான், இதை பண்ணினா எனக்கு பாவ செயல் வரும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. பாவ செயல் வருமா வராதான்னு பகவான் டிசைட் பண்ணுவான் இல்லையா? அது அவன் பண்ணல. பகவான மறந்ததுனால அவன் கன்ஃபியூஷன் இருந்தான். சோ இஃப் யூ டு நாட், நீங்க என்ன மறைஞ்சு போயிடுச்சு. If you do not do according to my direction and not fight, then you will be falsely directed by your nature and you will be engaged in warfare. நான் சொல்லி நீ வந்து சண்டை போடாம இருந்தாதான் உனக்கு வந்து தப்பு. ஏன்னா being a kshatriya you have to fight. இப்ப பார்டர்ல வந்து ஆர்மிஸ் எல்லாம் நிக்கிறாங்க. இல்லப்பா நீ வந்து எனிமிட்ட சொல்லுவேன், ஐயோ நீ வந்து வராதுப்பா, உன்னை எல்லாம் நான் கொலை பண்ணா எனக்கு வந்து பாவம் கிடைக்கும், ப்ளீஸ் ஓடி போயிடும், இல்லாட்டா எனக்கு வந்து ரொம்ப அப்புறம் அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனிமியை கண்டு அவன் வந்து நம்ம டெரிட்டரியில பண்ணா அவன் கொல்லதான் வேணும், இம்மிடியேட்டா ஷூட் பண்ணதான் வேணும் இல்லையா? அவன் பாவ புண்ணியத்தெல்லாம் பார்த்துருந்தா இவன் இறந்து போயிடுவான். அதனால அவளுக்கு ஒரு டியூட்டி கொடுத்துருக்குன்னா அதை அவன் பண்ணியே தீரணும். அதே போலதான் டாக்டர்ஸ். இல்ல நான் வந்து கத்தியை வச்செல்லாம் ஆபரேஷன் பண்ணும்போது எங்கேயும் அவன் இறந்து போயிட்டானாக்கா அதான் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருந்து எழுதி வாங்கிடுறான். இதுல ஏதாவது உயிர் சேதமாச்சுனாக்கா என் பொறுப்பு இல்லைன்னு எல்லாம் அவ எழுதி வாங்கிக்கிறான். இருந்தாலும் இல்ல இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் எனக்கு பாவ செயல் வருதுன்னா அவன் இது என்னது தொழிலே அதுதான். சர்ஜனையோட தொழில் என்னது? ஆபரேஷன் பண்ணதான். கத்தி எடுக்கதான் வேணும், கீரைதான் வேணும், அதுக்கெல்லாம் ப்ரொடெக்ஷனோட தான் பண்றாங்க. அப்பவும் உயிர் போறது. நிறைய உயிர்கள் அந்த மாதிரி ஆபரேஷன் டேபிள்லயே போகும். இல்ல அதுக்கப்புறம் வந்து ஏதோ டெவலப் ஆயிடும், போயிடுவாங்க. ஆனா அதனால நான் இனிமே வந்து பண்ணவே மாட்டேன்னா உலகத்துல சர்ஜனே காணாது இல்லையா? அவன் டியூட்டி பண்ணுவோம், அப்புறம் வருது. பிகாஸ் ஹி ஹஸ் லேர்ன்ட். அவர் வந்து அதுக்கு படிச்சிருக்காரு, அது பண்ணதான். ஆனா இல்ல அவர் கீரி அவர் சர்ஜனா இருந்து அவர் என்ன பண்ணாரு எல்லாமே எல்லாருமே சாகுறாங்களா? அப்படி இல்லை. சோ அந்த இதுக்கு பயந்துட்டு அது மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம வந்து பகவான்கிட்ட விட்டுருணும். அப்புறம் கன்க்ளூஷன் என்னது? unhesitatingly execute the order of supreme personality of Godhead and that will keep one safe under all circumstances. இப்படி பகவானை நம்பி ஹெசிடேட்டே பண்ண வேண்டாம், தயக்கமே வேண்டாம். பகவானோட இது என்னது அவரோட இதுல இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம நடந்துட்டோம்னாக்கா நமக்கு வந்து எப்பவுமே சேஃப்ல இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஹெசிடேட்டே பண்ண வேண்டாம். எஸ் 18.60. யாரு மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வந்துட்டேன் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்வபாவஜேன கௌந்தேய நிபத்தஸ்வேன கர்மனா கர்த்தும் நெச்சசி யன்மோஹத் கரிஷ்யஸ்ய வர்ஷோ அபிதத். மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படியே செயல்படுவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Under illusion you are not declining to act according to my direction. அப்படின்னா என்னது? நீ ஏதோ மனசுல வேற என்னத்தையும் நினைச்சு. இல்லூஷன்னா என்னது? இல்ல நீ சொல்ற சண்டை போடுன்னு, ஆனா நான் அவளை கொன்னுடுவேனே அந்த ஒரு பயம். அவ வீட்டுல இறந்து போயிடு, ஒரு புருஷன் இறந்து போயிடும், அவளுக்கு அந்த பொம்மநாட்டியோட லைஃப் என்ன ஆகும், இந்த மாதிரி எல்லாம் உனக்கு வேற எல்லாமோ தாட் போடுது. நீ வந்து டிக்ளைன் பண்ணிட்டேனா அப்படின்னா நீ பண்ணாம இருந்தனா
நான் சொல்றேன் பண்ணு, ஆனா நீ ஏதோ ஒரு இல்லூஷன் என்னது, உனக்கா ஏதோ கற்பனையில நீ என்னவோ நினைச்சுக்கிற, இந்த மாதிரி ஆயிடுமோ அந்த மாதிரி ஆயிடுமோன்னு. அப்போ அந்த மாதிரி, பட் கம்பelled by the work born of your own nature, you will act all the same or son of man. ஆனா என்ன, உன்னோட நேச்சர் பிரகாரம் உனக்கு எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி நீ வந்து பண்ணிட்டு இருந்தனாக்கா, ஒரு நிமிஷம் இதுல என்ன போட்டிருக்கு, anyone who voluntarily engage himself under the becomes glory. ஒரு நிமிஷம் பகவான் மியூட் பண்ணிடுறியா, பகவானோட சொன்ன இதுல டைரக்ஷன்ல நம்ம பண்ணினோம்னாக்கா எப்பவுமே குளோரியஸா இருக்கும். இல்ல நம்ம இஷ்டத்துக்கு பண்றோம் அப்படின்னா, குளோரியஸ்னா என்னது, ஒரு புகழோ இல்ல வெற்றியோ அப்போதான் கிடைக்கும். இல்ல நான் என்னோட இஷ்டத்துக்கு பண்ணேன்னா டெஃபினட்டா வெற்றி கிடைக்காது. ஏன்னா நம்ம வேறு விதமா திங்க் பண்றோம். நம்ம வந்து பௌதிக உலகத்துல வேறு விதமா திங்க் பண்ணுவோம். அது வந்து கிடையாது. பகவானுக்கு தெரியும் வந்து ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் தெரியும். அது போல நீ பண்ணு சொல்லிடுவார் இல்லையா. நம்ம ஒன்லி நிமித்த மாத்திரம். ஏன்னா அவர் தெரியும் நீ அவ ஆல்ரெடி இறக்கதான் போறாங்க. ஒன்லி நீ சண்டை போட இறக்க போறாங்க, அவ்வளவுதான். நீ சண்டை போடலைனாலும் அவ இறக்குறது வந்து நிச்சயம். அந்த மாதிரி அவருக்கு தெரியும். ஆனா நம்ம பயப்படுறோம், ஐயோ இல்ல நான் பண்ணினா நம்ம அவர் இறந்து போயிட்டாலும் அந்த பாவசையில் நமக்கு வருமேன்னு அர்ஜுனன் நினைக்கிறான். அந்த மாதிரி கிடையாது. உன்னோட மூளையெல்லாம் யூஸ் பண்ணாம நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்றேன். எஸ். அப்ப இதுல என்னது, ஆக்டிங் அண்டர் கிருஷ்ணா ஆர் இல்யூஷன். அதோட கண்டினியூஷன் தான், இஃப் யூ டு நாட் ஃபாலோ மீ ஆர்டர்ஸ், நீ வந்து நான் சொல்ற ஆர்டர் நீ ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகும், you will be compelled to follow orders of lower nature. அப்ப என்ன ஆகும், இந்த இதுதான் lower nature. என்று பகவான் சொன்னபடி நம்ம கேட்கலன்னா இருக்காங்க மும்மூர்த்திகள் இருக்காங்க, தேவிகள், சொல்றபடி ஆட வேண்டியிருக்கும். அது ரிசல்ட் என்ன ஆகும், anyone who voluntarily engages himself under the direction of the Supreme Lord becomes glorious. இல்ல பகவான் சொல்லியிருக்கார், கண்ண மூடி அவர் சொல்லியாச்சுன்னா வேற மறுபேச்சு கிடையாது. நம்ம ஃபுல் வாலண்டரியா பகவான் சொன்னது அப்படி கேட்டு ஏற்று நான் பண்ணதான் போறேன், தயக்கமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, இட் வில் பி glorious. gloriousனா என்னது, வெற்றி. டெஃபினட்டா வெற்றியும் கிடைக்கும், பேரு புகழ் எல்லாம் வரும். anyone who refuses to do so, அந்த மாதிரி இல்ல திரும்ப தயக்கம் இருக்கு, என்ன கிருஷ்ணா கரெக்டா தான் சொல்றியா, அப்படி ஒரு தயக்கம், பகவான் பேர்லயே நம்பிக்கை இல்லாம ஒரு தயங்கி பண்ணணுமா வேண்டாமா நினைக்கும் போது என்ன ஆகும், he gets compelled to act by the modes. இந்த 3 மோட்ஸ்ல வந்து நம்ம அதுல சிக்கிடுவோம். அப்ப பகவான் சொல்றது கேட்டுன்னு நடக்கணும். இப்ப நமக்கு பகவான் இந்த மாதிரி இல்லையே அப்படின்னா, எனக்கு பகவத்கீதா தான் இருக்கே. பகவத்கீதால ஒரு ஸ்லோகம் வந்து நமக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கும். நம்ம இதை படிக்க நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது, கரெக்ட், அவர் வந்து அர்ஜுனன் சொன்னாரே, இதுதான் நமக்கு வந்து இதுல வந்து நமக்கு டேக் அவே மெசேஜ், இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த இது கிடைக்கும், ரிப்ளை கிடைக்கும் பகவத்கீதால இருந்து. நீ அடுத்த செக்ஷன் போறோம், 63 வரைக்கும், 61, 62, 63 3 மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ். இதை விட ஒரு கான்பிடென்ஷியல் நாலேஜ் படிச்சோம். இப்போ என்னது, ஒர்க்கிங் இன் பியூர் டிவிஷனல் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ அதை விட ஒரு கான்பிடென்ட் சீக்ரெட் நாலேஜ் இருக்கு. than the knowledge that one is spirit soul is not more confidential knowledge than the knowledge. ஒரு நாலேஜ் இருக்கு, என்ன நாலேஜ், நம்ம வந்து சோல், ஸ்பிரிட் சோல், அது ஒரு நாலேஜ். அதை விட ஒரு கான்பிடென்ஷியல் நாலேஜ் ஒண்ணு இருக்கு. that one should surrender to the super soul. நம்ம ஒரு ஸ்பிரிட் சோல், பக்கத்துல ஒரு சூப்பர் சோல் இருக்கு, பரமாத்மா இருக்கு, நம்ம படிச்சோம். அதுதான் சீக்ரெட்டா நம்ம படிச்சோம். இதை விட அப்புறம் இன்னும் கொஞ்சம் சீக்ரெட்ஸ் நாலேஜ் என்னது, நம்ம வந்து சரணடையணும், சூப்பர் சோல் அப்படின்னு பரமாத்மாவுக்கு நம்ம சரணடையணும். உள்ளூர ஒரு நமக்கு சொல்லுவோம் இல்லையா, உள்ளூர ஒரு தோணல் வந்தது, உள்ளூர என்ன ஒரு நமக்கு வந்து யாரோ சொன்னா போல எனக்கு தோணுது, அப்ப நான் அந்த ஒரு கட் ஃபீலிங் அப்படிம்பாங்க, ஒரு சிக்ஸ்த் சென்ஸ் அப்படிம்பாங்களே, ஒருத்தர் ஒரு வேர்டு யூஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு உள்ள ஒரு வந்து நம்மளை ஃபோர்ஸ் பண்ணும், அது பண்ணினா நடக்கும், ஜெயந்தான், நீ பண்ணு, பிந்தாசா பண்ணு, தைரியமா பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அது வெற்றியாவும் வரும். அப்ப அந்த உள்ளூர் அது பேசுறது எது, பரமாத்மா தான். உள்ள பரமாத்மா உட்காந்து நம்மளை வந்து கைடு பண்றாங்க. சோ அதுக்கு நம்ம சரண்டர் பண்ணணும். இப்ப நான் தான் சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் நினைக்க கூடாது, சரண்டர் பண்ற நேச்சர் வச்சுக்கணும். எஸ், ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு மாதாஜி? பிரபுஜி தான் நினைக்கிறேன். மாதாஜி. ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருதேச்சே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடாணி மாயையா. பிராமயன் பிரபுஜி, இப்ப பக்கத்துல 4 போட்டிருக்கேன், அது ஆயிடும். பிராமயன் கொஞ்சம் இங்கிலீஷ்லயும் பாத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா படிக்கிறீங்க, இப்ப நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கும் உங்களோட படிக்கிறது சான்ஸ்கிரிட். அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இந்த இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழிநடத்துகின்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
அப்ப என்ன சொல்லிட்டு இப்பதான் நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ஒரு ஃபீலிங் வரும் நமக்கே, அந்த உண்மை தோணும். யாரு சொன்னா தெரியாது, ஆனா நமக்கே ஒரு தோணும், ஒண்ணு பண்ணிடலாமா, சரி போலாமா, அந்த ஒரு நம்ம போனோமா வேண்டாமா அப்படின்னு நினைச்சிருக்கோம், ஏதோ ஒரு தோணும், சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தோணும் இல்லையா, இல்ல பண்ணலாம் பண்ண வேண்டாமா அந்த மாதிரி. சோ அந்த இது வந்து பகவான் என்னது உள்ள பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நம்மளை கைடு பண்ணிட்டு இருக்கார். இஸ் டைரக்டிங் அண்ட் வாண்டரிங்ஸ் ஆஃப் ஆல் லிவிங் இண்டியா, நமக்கு எல்லா உயிர் வாய்களையும் அவர் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கார். who are seated as an on a machine made of material. நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் இதுலதான் இருக்கும், ஒரு மெஷின்ல இருக்கிற போல கையை தூக்குனா தூக்குறோம், காலு தூக்குனா உள்ள அவர் சொல்ற போலதான் நம்ம சோலும் ஆடிட்டு இருக்கு. ஓகே, நம்ம அந்த சோல் என்ன பண்றது, நம்ம பாடியை யூஸ் பண்ணி கையும் காலையும் ஆட்டி பேச சொல்லி, இப்ப நான் இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா உள்ள அந்த சோலுக்கு வந்து உள்ள பரமாத்மா ஆர்டர் பண்ணிருக்காரு, சொல்லு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னா என் வாய் அது போல சொல்ல வைக்கிறது, அவ்வளவுதான். அந்த மாதிரி நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமாத்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நல்ல கிளாஸ் நடக்கிறது, பகவத்கீதையோட இறுதி பகுதி போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. சோ அந்த பரமாத்மா சொல்லாம ஒரு சோல் வந்து ஆக்ட் பண்ண முடியாது. அப்ப அந்த சோல் ஆக்ட் பண்றதுன்னா எப்படி, நம்ம பாடி பார்ட்ஸ் வச்சு அதை ஆக்ட் பண்றது, காதாலையும் கையாலையும் அதெல்லாம் ஆக்ஷன் பண்றது. சோ who are seated on the machine made of material energy. எஸ், அடுத்தது யாரு, பிரபுஜி விவேகானந்தா படிங்க. தன் ஏவ சர்வ சரணம் கச்ச சர்வ பாவன பாரத தத் இப்ரசாத சாந்திதம் சாதனம் இப்ரசாதி சாஸ்வதம். பரத வழித்தோன்றல் அவரிடம் முழுவதும் சரணடைவதாக அவருடைய கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்ன சொல்ற, ஏதோ பாதி கேட்டோம் சரி உனக்கு இன்னைக்கு கேட்டு பார்க்கலாம் அந்த மாதிரி இல்ல, டோட்டலாவே சரணடையணும். உள்ளூர் ஏதோ இது வர்றது, டோட்டலா பகவான் நம்ம சரணடைஞ்சிட்டோம்னாக்கா அவரோட பீஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இது கிடைக்கும், நல்ல நிம்மதி கிடைக்கும். அப்புறம் பகவானோட இடத்துக்கு இட்டர்னல் அபோர்ட் அப்படின்னா இந்த பகவானோட நித்தியமா இருக்கிற ஒரு வாசம் இருக்கு இல்லையா, அந்த இடம் இருக்கு இல்லையா, வாசம்னா நம்ம தமிழ் வாசம் கிடையாது, தமிழ்ல வாசம்னாக்க மனம் இல்லையா, ஸ்மெல்லு, இது இருக்கிற இடம், அது அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம். எஸ். அடுத்தது மஞ்சுளா மாதாஜி. மாதாஜி சாரி மாதாஜி இன்டரப்ஷன். அந்த இதுக்கு முந்தின அந்த ஸ்லைட்ல அந்த என்ன அர்த்தம் மாதாஜி அந்த ஓவியம் எதோட இதா முன்னாடியா? இதுதான் மாதாஜி, இது இந்த போட்டோ ஊர்வலம் வரும்போது ஏதோ இல்ல இது ஒரு ஸ்டோரி இருக்கு பிரபுஜி. இது ஒரு ஸ்டோரி என்னன்னா, இந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு கிளியரா ஒண்ணு சொல்றேன். ஆக்சுவலி என்னன்னாக்கா இது பேர்லாம் மறந்துட்டேன்னா, ஒரு இதுல வந்து நீ ஒரு என்னது ஒரு ஊருக்குள்ள வந்து இது பகவான் வந்து வெளியூர் அந்த ஊரை விட்டு வெளியில போற. அப்ப இவன் வந்து போயிட்டு சொல்றான், ஒரு பக்தன் இருக்கான், சொல்றான் இல்ல நீ வா, எங்க வீட்டுல யாரும் நம்புறது இல்ல, நானும் உன்னை பாத்திருக்கேன், உனக்கு எல்லாம் இது நைவேத்தியம் பண்றேன் கொடுக்குறேன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறான், எனக்கு வந்து அவ ப்ரூவ் பண்ணணும், நீ வா என் கூட அப்படின்னா, சரி நான் வரேன் அப்படின்னு ஒத்துக்கிற வரேன், ஆனா நீ பின்னாடி திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு. அப்புறம் ஐ திங்க் சலங்க ஏதோ கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப சரி அந்த சத்தம் கேட்டுட்டே போயிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் சாட்சி கோபால் அதான் அது என்னால சரியா எனக்கு தெரியல, ஏன்னா அந்த ஸ்டோரி நான் ஒரு மாதிரி கேட்டிருக்கேன். அப்புறம் வந்து திரும்பி பார்த்து விடுறாரு, என்ன சத்தம் இல்லையான்னு பார்த்தோன்னே அவரு ஆனா அந்த கண்டிஷனை போட்டிருக்காரு, நீ எப்ப திரும்பி பாக்குறியோ நாங்க நின்றுடுவேன், அப்புறம் அங்கேருந்து அங்க வந்து அங்கே போக மாட்டேன், அங்கேயே இருந்து விடுவேன் அப்படின்னு. இல்ல பரவாயில்ல, நான் வந்து திரும்பி பார்க்க மாட்டேன், ஆனா நீ என் பின்னாடி வா, எங்க வீட்டுல உள்ளாலும் நம்புறது இல்ல, நான் உனக்கு வந்து ஆகாரம்லாம் கொடுக்குறேன், நீங்க எடுத்துக்கிறேன், அவசர நீ நோ பைத்திய மாதிரி பேசுற, அதான் கிடையாது, பகவான்னா யாரும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு. பின்னாடி வந்துட்டே இருக்காரு. ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்தோடனே சத்தம் இல்ல. அப்ப இவர் வந்து திரும்பி பார்க்கக்கூடாது, அது யார் திரும்பி பாக்குற அவர் அதுவும் தெரியாது மாதாஜி, எனக்கு பேர்லாம் தெரியாது. இல்ல அதான் அந்த சாட்சி கோபால் வந்து மாதாஜி அவர் வந்து யாத்திரைக்கு போகும் பொழுது அப்ப கூடவே ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு இவர் கூட ஹெல்ப் பண்ணி எல்லாம் அவரை யாத்திரை பண்றதுக்கு கூட்டின்னு போறாரு. அங்க யாத்திரை போய் அது கரெக்டா எந்த யாத்திரை, அது சாட்சி கோபால் இதுதான் நினைக்கிறேன், நம்ம பிருந்தாவனா என்ன கரெக்டா தெரியல எனக்கு. அங்க போன உடனே சுவாமி எல்லாம் இது பண்ண உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி சுவாமி எதிர்காப்ப நீ வந்து இவ்வளவு தூரம், சின்னவர் தான் அவரு, சாட்சி கோபால்ங்கிறவர் சின்னவர் தான், அதனால அவர் வந்து உன்னோட என் பொண்ணை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு வந்த உடனே அவர் பணக்காரர், அவர் வீட்டுல எல்லாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க யாருமே. இப்ப இவன் கேட்கறான், அந்த மாதிரி நீங்க சொன்னீங்களே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நாங்க அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னோடனே அப்ப நான் வந்து
பகவானே கூட்டின்னு வந்தா நீ கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு உடனே சரின்ட்டு நானே திருப்பி போய் சுவாமி கிட்ட சொல்லி சுவாமியை கூட்டின்னு வர. சுவாமியும் வர வந்து நீ திரும்பி பார்க்க கூடாது, நீ பார்த்தேன்னா நான் நின்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். திரும்பி பார்த்துடுறேன். அதனால அந்த இடத்துல அப்படியே நின்னுடுறாரு. ஆனாலும் இந்த சாட்சி என்ன கொடுப்பாரு, சாட்சி அந்த இடத்துல நின்னுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் உண்மை, நடந்ததெல்லாம் உண்மை, இந்த பணக்காரன் சொன்னதெல்லாம் உண்மை, கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணி வைப்பா அப்படின்னு இந்த கதை அப்படியே வரும். ஆமா. அது இன்னும் டீடைலா படிக்கலாம், அந்த லிங்க்ல போனோம். அப்ப இதுதான் வந்து டோட்டலா இது வந்து நம்ம என்ன சரண்டர் பண்ணிடணும் பகவான்னா, அந்த பகவான் சரண்டர் பண்றதுக்கு இந்த ஒரு போட்டோ கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், இதுதானே 62 63. படிங்கோ. யாரு? மஞ்சுளா மாதாஜி இல்லையாமா? ஆமாங்க மாதாஜி. படிங்க. இதி தே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருத்யேச தசேஷேன யதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஹரே கிருஷ்ணா. பகவான் எப்படி முடிக்கிறாரு? இவ்வளவுலாம் சொல்லிட்டு, அதான் எனக்கு ரொம்ப ஃபன்னியா இருக்கும். இவ்வளவுலாம் சொன்னா இப்பவும் வந்து மனுஷாளுக்கு நம்பிக்கை வரல அப்படின்னா, ஏன்னா அவரே சொல்லிடுறாரு, நம்ப மாட்டாங்க, சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. அதனாலதான் எப்படி முடிக்கிறாரு, இதெல்லாம் நல்ல விஷயம் நான் இப்போ உனக்கு சொல்லியிருக்கேன், மோர் கான்பிடென்ஷியல் விஷயம் நான் இன்னைக்கெல்லாம் சொல்லியாச்சு உனக்கு, டெலிபரேட் ஆன் திஸ் ஃபுல்லி, எங்கெல்லாம் நல்லா புரிஞ்சு நீ அது போல செயல்படு. ஆனால் then what you wish to do, உனக்கு என்ன தோன்றதோ அது போல பண்ணிக்க. இல்லையா, இது வந்து பண்ண வேண்டா தோன்றதா, உனக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி பண்ணிடுன்னு சொல்லிட்டு விட்டு விடுறாரு. அவர் ஃபோர்ஸே பண்ணல. அதுவே நம்ம என்ன படிக்கணும், நம்ம வீட்டுக்காராலையும் ஒன்னும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்றோமோ, அவன் நான் இவ்வளவு சொல்லியாச்சு, அவன் பண்ண மாட்டேங்க, அவன் சேர மாட்டேங்கிற, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி இது பண்ணக்கூடாது. சொல்லி பாக்குறது கேட்கலையா சிரிப்போம். அதே போல பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாதக்கு இருக்காங்கன்னு எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா பகவானே சொல்லிட்டார். அவர் வந்து அர்ஜுனாக்கு சொல்றது இந்த ஸ்லோகத்திலே நம்ம என்ன படிச்சுக்கணும், ஜாயின் பண்ண நல்ல கிளாஸ் நடக்கிறதுன்னு சொல்லலாம். இல்லன்னா உனக்கு அவ்வளவுதான் பிராப்தம்னு விட்டுடணும். வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது, நமக்கு ஒண்ணும் இல்லை. அவங்க படிச்சுன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாலேஜ் வரும். ஓஹோ, நல்ல கிளாஸா இருந்ததே, பகவத்கீதா இவ்வளவு எல்லாம் இருக்கா, எங்கிட்ட வெறும் புக்கு தான் இருந்ததுன்னு அவங்க பெருமையா சொல்லுவோம். ஆனா அந்த ஸ்டெப் வைக்கிறதுக்கும் ஒரு சுருத்து வேணும். போன ஜென்மத்தை அந்த பாவங்கள்லாம் வந்து தடங்களாதான் இருக்கும். அதுல இருந்து எல்லாம் மீட்டு வந்து சரி சொல்லியிருக்காங்களே ஜாயின் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணி கேட்கும்போது தான் பெனிஃபிட் வரும். ஆனா எவ்வளவு பேர் ஜாயின் பண்றாங்களே, இதுதான் இந்த ஸ்லோகம். ஆனா விட்டுடணும், அவங்க இஷ்டத்துக்கு விட்டுடுங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. இதுலதான் அவர் கொடுத்திருக்காரு. then you do whatever you want, what you wish to do அப்படின்னு அர்ஜுனக்கே சொல்லிட்டார். இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டோம். ஹரே கிருஷ்ணா. இதுல போடவே இல்லை என்ன. பட் இப்ப இனிமே என்ன பார்க்க போறோம்னா, நான் எச்சுக்கு வந்துட்டோம். பிகம் அ பியூர் டிவோட்டி ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. 64 இருந்து 66 3 ஸ்லோகம் பார்க்கலாம். எப்படி பகவான்கிட்ட வந்து எப்படி தூய பக்தனா எப்படி மாறுறது. எஸ், திரும்பி ஜி கல்பனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இல்லையா, எங்க இருக்காங்க? சரி, ஜெயலட்சுமி மாதாஜி எடுங்க. ஹரே கிருஷ்ணா. சர்வகுஹ்யதமம் பூயக ஸ்ருணு மே பரமம் வசக இஷ்டோஷி மே திருடமிதி ததோ வக்ஷ்யாமி தேஹிதம். மொழிபெயர்ப்பு. நீ எனது அருமை நண்பன் என்பதால் உன்னிடம் ஞானத்தின் மிக ரகசியமான பகுதியை நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். உனது நன்மைக்காகவே ஆனதால் இதை என்னிடமிருந்து நீ கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, நீ என்னுடைய டியர் ஃப்ரெண்டு, நீ என்னுடைய எல்லாம் சொன்னபடி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால நான் இதெல்லாம் உனக்கு சொல்றேன். அண்ட் வந்து என்னது, அது என்ன மாதிரி கான்பிடென்ஷியல் நாலேஜ், ரொம்ப சீக்ரெட்டான நாலேஜ் உனக்கு நான் வந்து இது சொல்லியிருக்கேன். ஹியர் திஸ் ஃப்ரம் மீ ஃபார் இட் இஸ் யோர் பெனிஃபிட், உனக்கு நல்லதுக்கு வேண்டி நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம வந்து யாருக்காவது இதுல நம்ம என்ன படிச்சுக்கணும், நம்ம வந்து நம்ம மனுஷாலிட்டியும் பகவத்கீதை விடுங்கோ, வேற ஏதாவது விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு தெரிஞ்சதை சொல்லணும். எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பா, அதனால நான் இது சொன்னேன், கேட்டுக்கிட்டா நல்லது உனக்கு. இல்லையா, அனுபவத்துல மேபி அதோட நல்ல இதுல போவனா இருக்கும். ஒரு இப்ப நம்ம பிள்ளைகிட்டே ஏதோ சொல்றோம், அது ஒன்றும் கஷ்டம் இல்லாம அவன் தாண்டி போயிருப்பனா இருக்கும், நல்லது தானே. அது அந்த மாதிரி ஆச்சுன்னா நல்லது. நம்ம வந்து ஒரு சேஃப் கார்டு கொண்டு என்னவோ சொல்லுவோம் இல்லையா, பாத்துக்கிட்டு பணம் எல்லாம் போடுப்பா, அதெல்லாம் எப்படி தெரியாது ஏதாவது சொல்லுவோமா இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்ல சம்திங், ஒரு நிலம் வாங்குறானோ ஏதாவது இருக்கும். அப்ப நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும், அவ்வளவுதான், சொல்லி விட்டுடணும். நல்லது வரலையா பேசாம இருக்கணும். நான் அன்னைக்கே சொன்னேனே, கேட்டையான்னு சொல்லிட்டுலாம் அவனுக்கே அது தெரியும் இல்லையா, நம்ம சொல்லவே வேண்டாமே, அவனுக்கே தெரியும். பத்தியா அன்னைக்கு அம்மா சொன்னா கேட்டிருக்கணும் நான் அப்படின்னு இருக்கும். இல்ல ஒன்னும் கஷ்டம் வரல, ஜெயிச்சுன்னு போயிட்டானாக்கா அவன் திரும்பி சொல்ல மாட்டான், பெருசா நீ சொன்னியம்மா எனக்கு ஒன்னும் ஆலேன்னு கேட்டுன்னு வரமாட்டான்.
நமக்கு சந்தோஷம் தான், ஒன்னும் ஆகலைன்னு சந்தோஷம் தான். ஆனா ஆயிடுத்துனாலும் நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நம்ம சொல்றத சொன்னோம், அவனுக்கு அப்ப அடிபடணும்னு இருந்திருக்கு, இப்ப கொஞ்சம் அடிபட்டா அவன் எக்ஸ்பீரியன்ஸ்ல இனிமே அந்த மாதிரி பணம் எல்லாம் எங்கேயோ போட்டு மாட்டிக்க மாட்டான். ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் அந்த மாதிரி. சோ இதுல இருந்து பகவான் வந்து என்ன சொல்றாரு, ஹியர் திஸ் ஃப்ரம் மீ, அண்ட் இது வந்து உன்னோட நல்லதுக்கு தான் நான் இதெல்லாம் சொல்றேன். எஸ், இதுதானே 64. யா, ஓ இதெல்லாம் இருக்கா? Yes. So Krishna will reveal the supreme instruction. Krishna மிகவும் உயர்ந்த உபதேசத்தை வெளிப்படுத்துவார். இப்பதான் படிச்சோம். மிகவும் ரகசியமான அறிவு இது குஹ்யம். குஹ்யம்ங்கிற இது சான்ஸ்கிரிட் வேர்டுக்கு என்ன அர்த்தம்? கான்பிடென்ஷியல். அதுதான் அர்த்தம். குஹ்யம்னா சீக்ரெட். அப்ப கான்பிடென்ஷியல் நாலேஜ் ஆஃப் பிரம்மன், ரகசிய அறிவு. சாரி, ரகசிய அறிவு. குஹ்யதர, அது சான்ஸ்கிரிட் வேர்டு. அது எப்படின்னா என்னது? மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ். இது ஒன்லி குஹ்யனா confidential knowledge, guhyatarana more confidential, guhyatama அப்படின்னா most confidential. ஃபர்ஸ்ட் என்னது? சீக்ரெட் நாலேஜ் என்னது? ரகசிய அறிவு. அப்புறம் வந்து பரமாத்மாவை பற்றிய ரகசிய அறிவு. அப்புறம் மிகவும் ரகசியமானது என்னது? பரமபுருஷ பகவானிடம் சரணடைதல். அதுதான் இன்னும் அதை விட சீக்ரெட்டான விஷயம். தேர்ட் லெவல் இதெல்லாம் வரும் உங்களுக்கு. பக்தியை பத்தி எல்லாம் எழுத சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் அந்த கோட் பண்ணலாம், இதெல்லாம் வரும் உங்களுக்கு. தேர்ட் லெவல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். படிங்க. யார் நெக்ஸ்ட்? படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன். மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு வாட்டி அவர் பாவமா இருக்கு சிலப்போ கிருஷ்ணரை நினைச்சா. பிரியோசிமே, நீ வந்து எனக்கு ரொம்ப பிரியமான வந்து பிரதிஜானே பிரியோசிமே, நீ வந்து எனக்கு ரொம்ப பிரியமான பக்தன், பிரியமான ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ற. அதனால நான் உனக்கு இதெல்லாம் சொல்றேன். ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மீ, என்ன வந்து எப்போ நினை, பிகாஸ் என்னோட டிவோட்டியா இரு, வர்ஷிப் மீ. என்ன எப்போ இவ்வளவு எல்லாம் யாரு ஸ்பூன் ஃபீட் பண்றா? எந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்திருக்கு? இவர் அவ்வளவு எல்லாம் எடுத்து சொல்ற. அப்போ நம்மள மாதிரி இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம வந்து வர்ஷிப் பண்ணல, பகவானுக்கு ஒன்னும் நைவேத்தியம் எல்லாம் பண்ணாம நம்ம பாடு சாப்பிடுறோம், என்ன ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்கோம் அது மாதிரி நம்ம இருக்கிறது இல்லைன்னா we are the மகா முட்டாள் அப்படின்னு நினைச்சுக்கணும். நம்மளே மகா முட்டாள் தான். ஓகே, வர்ஷிப் மீ அண்ட் ஆஃபர் யுவர் ஹோமேஜ் அன்டு மீ அப்படின்னா எப்போ என்ன நினைச்சு நமஸ்காரம் பண்ணி எனக்கு இப்போ ஒரு இது கும்பிடு போட்டுண்டு அப்படி thus you will come to me without fail. அந்த மாதிரி இருந்தேன்னா கண்டிப்பா எங்கிட்ட வருவேன். ஒவ்வொரு இதுலயும் சொல்றேன். மத்யாஜி மாம் நமஸ்குரு, நமஸ்குரு என்ன நமஸ்காரம் பண்ண, குரு குருனா பண்ண, நமஸ்காரம் பண்ண, மாமேவை சத்தியம் தே, சத்தியம் பண்ற. இதை விட என்ன நமக்கு, இதை விட ஒரு கான்பிடன்ஸ் வேற யாரு கொடுப்பாங்க? இவன் கொடுக்குறான். இப்ப ஒரு பொருள் வாங்கினா கூட வாரண்டி கார்டு, கேரண்டி கார்டு 2 வருஷம் 6 மாசம் அந்த மாதிரி தான் கொடுத்து அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கு. இல்ல அது அந்த பாட்டுக்கு கேரண்டி கிடையாது, இந்த பாட்டுக்கு வாரண்டி கிடையாதுலாம் சொல்லுவான். பகவான்லாம் அந்த மாதிரி அந்த அவரோட உலகத்தையே இவர் வந்து இவ்வளவு கான்பிடண்டா சொல்ற, டெஃபினட்டா இவர் வந்து சேருவ அப்படின்னு. இவர் போடுற ஒரு கான்பிடன்ஸ் வேற யாரும் கொடுக்க முடியாது. சோ ஐ ப்ராமிஸ் யூ, நீ வந்து கண்டிப்பா வந்து பிகாஸ் யூ ஆர் மை டியூ, நான் இதெல்லாம் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன். நீ வந்து ஏன்னா நீ வந்து என்னோட டியர் ஃப்ரெண்ட். ரொம்ப இது ஏன்னா 18 சாப்டர் ரொம்ப இதா இருக்கும். ஓகே, அடுத்தது வரும். ஒவ்வொரு மாணிக்கமா இருக்கும் ஒரு இதுவும் ஸ்லோகம். அடுத்தது யாரு? மஞ்சுளா. மாதாஜி, நானு சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இவ்வளவு பேர் இருக்கும், என்ன சொல்றாரு? உங்க ரிலீஜன் என்ன வேணா இருக்கட்டும், நீங்க எந்த ரிலீஜன் ஃபாலோ பண்றதா இருக்கட்டும், எல்லாரையும் விட்டுடுங்க. அந்த ரிலீஜன் இந்த ரிலீஜன் விட்டு அந்த இதெல்லாம் நம்பிக்கையை விட்டுட்டு என்ன சரணடைங்க. இதுல வந்து இஸ்கான் சம்பந்தம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இஸ்கான் இதேதான் சொல்றாங்க. கிருஷ்ணாட இது சரணடைங்க, கிருஷ்ணாட சரணடைங்க தான் சொல்றாங்க. உடனே சில பேர் என்ன சொல்றாங்க, ஏன் இஸ்கான்லயே அந்த மாதிரி கிருஷ்ணாவை தான் சொல்றாங்கன்னா, அவர் பகவானே சொல்லியிருக்காரு சர்வ தர்மான் பரித்யஜ்ய அப்படின்னா இது எல்லா தர்மத்தையும் விட்டுடுங்க.
உன்னதி நீங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எங்க தர்மத்துல இப்படி கொடுத்துருக்கேன், எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, எங்க குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு என்னது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் விட்டுடுங்க. எங்கிட்ட வந்து சரணடைங்க. மாம் ஏக்கம் அப்படின்னா என்னது? நான் ஒருத்தனே, நான் ஒருத்தன் தான் சரணம். என்னையே நீங்க வந்து என்ன ஒருத்தனை நீங்க சரணடைந்தா போதும். அகம் நான், துவம் துவாம் அப்படின்னா உங்களுடைய சர்வ பாப்பை எல்லா பாவங்களையும் மோக்ஷ இஷ்யாமி அப்படின்னா மோட்சத்தை நான் கொடுத்து மா சுச்சக நானா என்னது நோ டோன்ட் கவலைப்படாதே, படாதேங்க. சுச்சகனா வந்து கவலை கொள்ளாதே, நான் உன்னோட எல்லா பாவங்களையும் அழித்து விடுவேன். நான் உன்னை என்ன கண்டிஷன், என்ன சரணடைங்க அப்படின்னா என்னது? கும்பிடு மாத்திரம் போட்டுட்டு மனசுல ஒரு சந்தேகம் வந்த மாதிரி இருக்கூடாது. ஃபுல்லாவே ஆத்மா இதான் பகவான், கிருஷ்ணா தான் பகவான் சொல்லிட்டு அவர் அப்படி நம்பி நம்ம பண்ணினோம்னா நம்ம எல்லா பாவங்களும் போயிடுமா. அண்ட் வந்து நமக்கு வந்து நல்ல வழி கிடைக்கும். ஸோ இந்த ஸ்லோகம் இஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட். இது இனிமேலாவது நம்ம வந்து எல்லா விஷயத்தும் ஒரு கிருஷ்ணா இருக்காரு, வாயில ஒரு கிருஷ்ணா நாம வந்துட்டு இருக்கணும். அண்ட் பகவானோட உலகத்துக்கு கிருஷ்ணர் லோகம் தான் நமக்கு போனோம், கிருஷ்ணா தான் கடவுள் அப்படிங்கிறது நம்ம வந்து நல்ல உறுதியா நினைச்சுட்டு நம்ம இனிமையாவது படிப்படியா முன்னேறலாம். எஸ், சாரி. அப்ப சம்மரி 54 66 என்ன பார்த்தோம்? கான்ஃபிடன்ஸ். இப்ப பார்த்தோமே கான்பிடென்ஷியல் நாலேஜ். என்ன சீக்ரெட்டான நாலேஜ் என்ன பார்த்தோம்? பிரம்மன் நாலேஜ் வந்து ஒரு பிரம்மன், அதான் சோல், அதை பத்தி பார்த்தோம். பிரம்மன் அடை. அது இன்னொரு கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்னது? கொஞ்சம் பிரம்மன் ரூபத்திலேருந்து பரமாத்மா ரூபம், அது வந்து இன்னும் கொஞ்சம் கான்பிடென்ஷியல். மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் பகவானை பத்தி அறியறது 65 and 66 கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது லாஸ்ட் இது நினைக்கிறேன். எஸ், இல்லையே 71 தான் இன்னும் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஒரு 10-15 நிமிஷம் எடுத்தா பரவாயில்ல இல்லையா? நீங்க முடிச்சுடலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. பிரீச்சிங் அண்ட் ஸ்டடிங் த பகவத்கீதா. பகவத்கீதா வந்து எப்படி பிரச்சாரம் பண்றது? இப்ப இஸ்கான்ல வந்து புக்கு வித்துடுங்க அப்படின்னாக்கா இஸ்கான்காரர்களுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் புக்கு வாங்குங்கன்னு சொல்றாங்க, புக்கு விற்கணும் சொல்றாங்க. இஸ்கான்காரன் எதுக்கு சொல்றாங்க? இதுல கொடுத்துருக்கு, பகவத்கீதாலேயே கொடுத்துருக்கு. அதனாலதான் அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பிரீச்சிங். எப்படி வந்து இன்னொருத்தாள்கிட்ட நம்ம என்ன சொன்னோம்? சரி, பகவத்கீதா ஒரு வேர்ஸா நமக்கு தெரியாது, ஒரு என்னது இந்த ஸ்லோகாவும் நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு எசன்ஸ் தெரியும் இல்லையா? ஃபுல்லா இவ்வளவு 18 சாப்டர்ல என்னவோ ஒரு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதை வந்து வேற ஒரு வாழ்க்கை சொல்லுங்க. அண்ட் நம்மளே படிக்கணும். முதல்ல நம்ம நல்லா படிச்சு, அதான் நீங்க எல்லாரும் level 3 போறீங்க இல்லையா? நீங்களும் நல்லா படிக்கிறீங்க, இன்னும் நம்ம பின்னாடி நிறைய பேர் வரட்டுமே, எல்லாருக்கும் பெனிஃபிட் ஆகட்டுமே, அந்த ஒரு எண்ணம் நமக்கு இருக்கணும். சோ அதை பத்தி நம்ம இப்போ படிக்க போறோம். எஸ், யாரு மாதாஜி? படிக்கிற மாதாஜி. படிங்க. இதம் தே நாத பஸ்காய நாபக்தாய கதாச்சன நாஷாஷு சுஷவி வாச்யம் நாச்சா மாம்யோ அப்யசுயதி. இந்த ரகசிய ஞானம் தவமில்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுலயும் சொல்றாரு இல்லையா? என்ன சொல்ற? யாருக்கு நம்பிக்கை இல்லையோ இதெல்லாம் யாருக்கும் சொல்லாதீங்க. யாருக்கு? may never be explained to those who are not austere. யாருக்கு இந்த ஒரு பண்ணணும், நல்ல பகவான் சொல்லியிருக்காரு கேட்கணும், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாதக்கு இருக்கிறவங்க யாரு என்கிறது டிவோட்டா ஏந்துக்குதான் வேணும். எனக்கு காலையில ஏந்துக்கணும், கம் வாட் மே. பகவானுக்கு பகவான் என்ன பாக்குறாரா, மனிஷா வேற என்ன பாக்குறாளா, இல்ல லலிதா மாதாஜி என்ன பாக்குறாங்களா, எனக்கு யார பத்தி கவலை இல்லை. எனக்கு எழுந்திருக்கணும், நான் வந்து பகவான் மூஞ்சி பார்க்கணும். காலையில என்ன, எனக்கு காலையில ஒரு 10 ரவுண்டாவது எனக்கு பண்ணணும், மாலை ஜபம் பண்ணியே தீரணும். இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல், நம்மளே ஒரு ஆஸ்டரிட்டி கொண்டு வரணும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த யாருக்கு இல்லையோ, யாருன்னா இன்னைக்கு பண்ணேன் நாளைக்கு பண்ணல, 10 நாள் பண்ணல, அப்புறம் ஒரு நாளைக்கு நிறைய பண்ணேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க, and who are not austere and who are not devoted or engaged in devotional service, பேருக்கு ஒப்புக்கு பண்ற போல பண்றவங்க, அந்த மாதிரி இருக்கலாம். வேற யாருன்னு சொல்லக்கூட, யார் envious of me, ஏன்னா அவர் தான் கிருஷ்ணா தான் பெரியவரோ, ஏன் சிவா பெரியவர் இல்லையா, ஏன் பிரம்மா பெரியவர் இல்லையா, சரஸ்வதி இல்லையா, இப்ப அம்பாள், இப்ப நவராத்திரி எல்லாம் வந்து அம்பாள் தான் கிரியேஷனோட, இவர் எல்லாம் மறுக்கவே இல்லையா, அம்பாளும் இருக்காரு. ஆனா இவர் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்து அம்பாளுக்கு கொடுத்து நீ இந்த டிபார்ட்மெண்ட்டை பாரு, சிவனுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், பிரம்மாக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், படைக்கிற ஒரு இது டிபார்ட்மெண்ட் பிரம்மா நீ எடுத்துக்கோ, அழிக்கிற இது வந்து இவர் எடுத்துக்கோ, சிவனுக்கு எடுத்துக்கோ, ஒருத்தருக்கும் கொடுத்துருக்காங்க. யார் இந்த குழந்தைகள் சொல்றபடி இவர் தான் பிரின்சிபல், பாக்கி எல்லாம் கிளாஸ் டீச்சர், டிபார்ட்மெண்ட் ஹெட், அந்த மாதிரிதான். அப்போ இவர் தான் பெரிய, ஆனா இவர் என்ன பெருசு, இவர் சொல்றபடி நம்ம என்ன கேட்கணுமா, அந்த மாதிரி இவளுக்கு நீ ப்ளீஸ் சொல்ல போவாரு. அவள் எல்லாம் பகவத்கீதா படிக்க வேண்டாம், நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். அவளுக்கு எப்படி போகணுமோ. அப்ப என்ன ஆகும், இந்த ஜென்மத்துல மோட்சம் இல்லையா, நமக்கே இல்ல இல்லையா, நம்மள மாதிரி படிக்கிறோம் எவ்வளவு பேர், நம்மளை விட ஞானி சத்தா அவருக்கே கிடைக்க மாட்டேங்கிறது டிக்கெட் மேல போறதுக்கு, அவரோட கோலோகம் தான் போறதுக்கு. சரி, நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா
அவன் இந்த ஜென்மத்துல இல்லைன்னா அடுத்த ஜென்மம் வருவா, இல்ல 100 ஜென்மக்கு அப்புறம் நம்ம பின்னாடி வருவாங்க. அங்க போறதுக்கு வழியே கிடையாது. இந்த உலகத்தை தான் இருக்க போறேன் அப்படின்னா இங்க திரும்பி பிறந்து இறந்து இங்கேயே இருந்தா என்னைக்கோ, ஏன்னா அங்கேருந்தா வந்திருக்கும். இந்த சோல் எல்லாம் அங்கேருந்தா வந்திருக்கும். இந்த சோல்னா பாடி இல்ல, சோல். நம்ம எல்லாரும் அங்கேருந்தா வந்திருக்கோம். அங்கதான் போனோம். பேக் டு காட் ஹெட் அப்படின்னு ஏன் பேர் கொடுத்துருக்கான்? பேக் அப்படின்னா என்னது? ஏன்னா அங்கேருந்து வந்திருக்கோம். ஸோ வி ஹேவ் டு கோ பேக். எங்க போனோம்? பகவானோட இடத்துக்கு போய் தான் தீரணும். அது வழி இல்ல. சரி, நம்ம ஒரு 4 ஜென்மத்துல போறோம் அப்படின்னா அவ ஒரு 10ஓ 100ஓ யாரு இந்த ஜென்மத்துல சரியா கேட்டு சரி அப்படியா அப்படின்னு ஆமா நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அந்த மாதிரி இருந்துட்டாங்கன்னா வருவாங்க. அப்புறம் வருவாங்க. சரி, இந்த கிளாஸ் வந்து இந்த மாசம் ஜாயின் பண்ணல, அடுத்த மாசமா ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா? 2 வருஷத்துக்கு அப்புறம் ஜாயின் பண்ணிட்டோம். அப்ப ஆனா இந்த மாதிரி எல்லாம் இருக்குமா தெரியாது நமக்கு இல்லையா? இப்ப கோவிட் வந்ததுனால இப்ப இந்த மாதிரி கிளாஸ்லாம் வந்து இன்னைக்கு கூட பிரபுஜி அந்த பாகவதம் இது கிளாஸ் சொல்லியிருந்தார். ஏதோ நம்ம சென்டர் தான் நல்லா போயிட்டு இருக்கோம், சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்காங்கிற. 2 பசங்க தான் வருவாங்களாம், கிளாஸ்ல கம்மியா தான் வராங்க. இருந்தாலும் வந்து என்ன இப்ப எல்லாம் ஆன்லைன் எல்லாம் போயிடுது, எல்லாம் ஆஃப்லைன் இருக்கு. எல்லாம் ஆபீஸ் போறவங்க போக ஆரம்பிச்சுட்டாங்க. கிளாஸ் படிக்கிற பசங்க எல்லாம் எக்ஸாம் எல்லாம் நார்மல் வந்தாச்சு. அப்போ நம்ம இது கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் டிவோட்டிஸ் கம்மியா தான் அட்டென்ட் பண்றாங்க. இருந்தாலும் அவர் இவ்வளவு ஸ்பெண்ட் பண்றாங்க. அவர் எப்படி 1.5 லட்சமோ 2 லட்சமோ ஒரு மாசம் கட்டுறாரு. இங்க என்ன பணம் வருது? டிவோட்டிஸ் கொடுக்குறா. அதுக்குன்னு இன்டர்நெட்டுக்குன்னு கொடுக்க மாட்டேன். என்னது சைட்டுக்கு எல்லாம் கொடுக்கறது இல்லையா இருக்கும். ஏதோ ஒரு இதுல அவருக்கு முண்டி நிறைய இருக்கும், கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா வந்துட்டு இருக்கு, நான் பண்றேன், ரொம்ப சக்சஸா போயிட்டு இருக்குங்கிற அவரோட வாயில அந்த வேர்டு வந்தது. நிறைய சென்டர் இந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சு நிறுத்திட்டாங்க. அவங்களால முடியாது, கட்டுப்படி ஆக முடியாது. இப்போ நம்ம தமிழ் கீதாலும் சொல்றோம் இல்லையா, நிறைய பேருக்கு எவ்வளவு பேர் தான் அந்த மாதிரி எல்லாம் சைட் எல்லாம் ஓபன் பண்ணி அந்த சைட்ல நம்மளோட இன்னமும் அந்த இப்போ ரெக்கார்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாரும் கேட்கணும். இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு நான் என்னதான் சொன்னேன்னு கேட்டு இருப்பேன். என்னோட மாத்திரம் இல்லையா, இவ்வளவு பேர் சொல்லி கொடுக்குறேன். எல்லாம் இன்னும் இருக்குன்னா அந்த ஸ்பேஸ் ஆக்குபை பண்றோம் இல்லையா, அதுக்கெல்லாம் நம்ம பணம் கட்டணும். பணம் கட்டாமல சும்மா நான் ஒரு வீடியோ பண்ணேன் போட்டேன்னாக்க பணம் கொண்டு வாமா இல்லையா. அப்ப கூகுள்காரன் இல்ல இருக்கான், பணத்தை கொண்டு வந்து கிளவுட்ல இருக்கும். சோ இதெல்லாம் இன்னும் சக்சஸா போயிட்டு இருக்கு அப்படின்னு இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அப்ப அவர் இவ்வளவு எல்லாம் பண்ணும்போது நம்ம ஃப்ரீயா படிச்சிருக்கோம். நம்ம இப்ப ஃப்ரீயா தான் படிக்கிறோம், நம்ம எல்லாருமே ஃப்ரீயா படிக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இன்னொரு 4 பேரை சொல்லலாம். அந்த 4 பேருக்குல 2 பேருக்கு விசுவாசம் இல்லைன்னா 2 பேருக்கு யாருக்கு விசுவாசம் அவளுக்கு சொல்லலாம். அதுல ஒருத்தன் தான் ஜாயின் பண்றான். சரி பரவாயில்ல, நம்ம சொல்றது நம்ம டியூட்டி. எனக்கு ராஜலட்சுமி மாதாஜி அதான் சொல்லிட்டு இருந்தேன். அப்ப நம்ம டியூட்டி என்னது? சொல்றது. கேட்டா அவங்களுக்கு நல்லது, நமக்கெல்லாம் ஒண்ணும் போறது. we are not losing anything. நமக்கு ஒன்னும் இது கிடையாது, என்னது லாஸ் கிடையாது. ஆனா நம்ம சொல்றது வேலையை நம்ம சொல்லணும். அப்ப இதுல என்ன சொல்லியிருக்க? கான்பிடென்ஷியல் நாலேஜ் may never be explained to those who are not austere. யாரு டிவோஷன் காட்டுறது இல்ல, யாரு டிவோஷன் சர்வீஸ் பண்றது இல்லையோ, யாரு என்ன வந்து பாமா பகவான் தான், இவர் தான் எல்லாம் பெரிய பகவான் அப்படிலாம் நினைக்கிறவங்கள்ட்ட நீங்க சொல்லவே மாட்டேன். யாருக்கு என்னை பத்தி நல்லா புரிஞ்சுண்டு ஆமா கிருஷ்ணன் தான் என்ன அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவ கிட்ட சொன்னா போதும். ஓகே, அப்புறம் டிஸ்கஷன் இந்த பர்பட். அவர் பிரபுபாத் என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். வை டிஃப்ரெண்ட் பீப்புள் என்வி கிருஷ்ணா. ஏன் கிருஷ்ணா வந்து என்வினா என்னது பொறாமப்படுறார் அப்படின்னு? பிகாஸ் ஹி இஸ் த சுப்ரீம் அண்ட் நத்திங் இஸ் அபவ் ஆர் ஈக்குவல் டு ஹிம். எப்பவுமே அப்படித்தானே. ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி இருந்துன்னா அவரை பத்தி இகழ்த்தி பேசுறவங்க இருப்பாங்க, பொறாமையா இருக்கலாம். என்ன பொறாமைன்னா என்னது? நம்மளால அந்த லெவலுக்கு போக முடியலையே, அதுவும் இருக்கலாம். இல்ல வேற என்ன வேணா இருக்கலாம். சோ அந்த மாதிரி இப்போ என்ன பகவான் தான் பெரிய ஆளு, அதை விட வேற ஆளு கிடையாது. அவரோட ஈக்குவலா வைக்கிறதுக்கும் யாரு கிடையாது. He is the supreme. அந்த மாதிரி. And who should not try to comment on Bhagavad Gita? envious, faithless, யாருக்கு நம்பிக்கை இல்லையோ, பொறாமப்படுறாங்களோ, those without understanding Krishna from authority of a pure devotee. யார்? ஒரு டிவோட்டி. இப்ப பிரபுபாத் மாதிரி அவர் எழுதின புக்க படிச்சு அப்போ நம்பிக்கை வரல, இது கிருஷ்ணா தான் கிரேட். ஏன்னா கிருஷ்ணா நமக்கு முன்னாடி வந்து பிளீஸ் பண்ணுன்னா அர்ஜுனா, நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அர்ஜுனா கிடையாது. ஏன் அர்ஜுனா அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் கிருஷ்ணா வந்து சொன்னார். வேற யாருக்கும் சொல்லலையே. ஏன் அர்ஜுனாக்கு மாத்திரம்? இவ்வளவு பாண்டவாஸ்ல பீமனுக்கோ திருதராஷ்டிரனுக்கோ யாருக்குமே, திருதராஷ்டிரனுக்கு பீமனுக்கோ நக்குலன் சாரி யாருக்குமே சொல்ல, அர்ஜுன மாத்திரம் ஏன் செலக்ட் பண்ணார் இல்லையா? ஏன்னா யூ மை டியர் ஃப்ரெண்ட் அப்படின்னு. அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்திரம், நமக்கு எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பகவான் தரிசனம் கொடுத்தெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஆனா we can depend on our குரு. நம்ம குருமார்கள்ட்ட நம்ம கேட்டுக்கலாம். அப்ப நல்ல விஷயங்கள் கேட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணலாம். ஓகே, 18.68 இதுதான் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்தது யார் படிக்க போறீங்க மாதாஜி? நான் ட்ராக் விட்டு போயிடுது. பிரபுஜி நினைக்கிறேன் இல்லையா? நாராயண சாமி பிரபுஜியா? படிக்கிற மாதாஜி, படிக்கிற மாதாஜி. படிங்க பிரபுஜி. யா இதம் பரமம் குஹ்யம்
பக்தி மயி பராம் கிருத்வா மாம் ஏவஷ்யதி அசம்சயக. பொருள் படிக்கிற மாட்டாச்சு, என்னாச்சு இந்த புக்ல படிக்கிற மாதிரி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ஹரே கிருஷ்ணா. அப்ப எல்லாரும் புக் எல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க. எப்ப எனக்கு தெரியலையா நம்ம கிளாஸ்ல இருக்கும், அடுத்தது யார் படிக்க போறீங்களோ ரெடியா வச்சுங்க. என்ன நம்பர் எல்லாம் தேடி இருக்க வேண்டாம் இல்லையா? ஓகே. அப்ப இதுல என்னது, இந்த மாதிரி ஃபார் ஒன் ஹூ எக்ஸ்பிளைன். இப்போ வந்து யாருக்கு நம்பிக்கையிலயோ அவகிட்ட சொல்லாதேன்னு சொல்லியாச்சு. ஆனா யாரு சொல்றாங்களோ ஃபார் ஒன் ஹூ எக்ஸ்பிளைன், இந்த இது வந்து சொல்றவங்க. இப்போ ஒரு ஆளு போலீஸ் இன்ஸ்பெக்டர் மாதிரி இருக்கான், ஒரு புக்கு காட்டிட்டு இது நல்ல புக் இருக்கு, பிரபுபாதா எழுதிருக்கு, வாங்கு, இது அவ்வளவு காஸ்ட்லி இல்லைன்னா அவர் வாங்கினான்னா அவருக்கு தான் நல்லது. இவனுக்கு என்ன போறது, ஓகே கொடுத்த ஒரு புண்ணியம் ஏதாவது கிடைக்குமா இருக்கும். ஆனா புக்கு வாங்கினோம் எப்படி திறந்து பார்த்து படிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அவனுக்கு ஒரு நல்லது. அப்ப நமக்கு நல்லதுக்கு தான் நான் வந்து புக்கு விநியோகம் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம இஸ்கான்ல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஏன் கொடுக்குறாங்கன்னா, இவாளுக்கு பெனிஃபிட்ல என்ன 20 ரூபா 30 ரூபா 40 ரூபா தான் அந்த புக் எல்லாம். ஒன்றும் பெரிய ஒரு கோடி ஆயிரமா எல்லாம் அந்த இது கிடையாது. அதுல ஒண்ணு சம்பாதிச்சு இவாளுக்கு ஒண்ணு வரப்போறது இல்லை. புக்கு கொடுத்து உங்களுக்கு ஞானம் வரட்டும், பக்தி வரட்டும். அதனால நீங்க வந்து நல்ல லெவலுக்கு போய் பகவான் அந்த பேக் டு காட் ஹெட் எல்லாம் போகணும். அதோட அதே நோக்கத்துலதான் இவங்கெல்லாம் வந்து விநியோகம் பண்ணேன் புக்கு விநியோகம். சோ இந்த மாதிரி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன ஆகும், சுப்ரீம் சீக்ரெட் வந்து நம்ம எல்லாருக்கும் விநியோகம் பண்ணும்போது சீக்ரெட் டு டிவோட்டீஸ் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் கேரண்டி. நீங்க வந்து இந்த மாதிரி புக்கு விநியோகம் பண்ணலாம். இல்ல சரி புக் எல்லாம் நான் வாங்கி விநியோகம் பண்ண போறது இல்ல, ஓகே நமக்கு தெரிஞ்சதை 4 பேர்கிட்ட சொல்லலாம். ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரன் கார்டன்ல நம்ம வாக் பண்ண போறோம் அங்கெல்லாம் சொல்ல வேண்டாம். வீட்டுல இருக்கிற மனுஷாலே, நம்ம ஒரு வைஃப் இருக்காங்க அப்படின்னா அந்த வைஃப்ல சொன்னா அன்னைக்கு இந்த மாதிரி கிளாஸ்ல இருந்து படிச்சேன், இந்த மாதிரி புக்ல இது இருக்கு, பிரபுபாத இது இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அவர்கிட்ட சொல்லலாம். யாரு பசங்க இருந்தாலும் பசங்கள்ட்ட சொல்லலாம். ரொம்ப சின்ன பசங்க இருந்தா அவளுக்கு வாயில ஊட்டின்னு தெரியுமா கிருஷ்ணா என்ன சொல்லியிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வாயில ஊட்ட வந்து சாப்பாடு ஊட்டின்றே அதெல்லாம் இந்த கதையெல்லாம் சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், டிவோஷனல் சர்வீஸ் அதுவும் ஒன் ஆஃப் த டிவோஷன். அண்ட் அட் தி எண்ட் ஹி வில் கம் பேக் டு மீ. பகவான் இதுவும் சொல்ற, இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு எல்லாருக்கும் இந்த மாதிரி பரிந்துரைத்து இவாளுக்கு எல்லாம் பகவத்கீதாவை பத்தி சொல்லி, சரி அது சொல்ல எனக்கு தெரியாது, எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது, புக்காவது வாங்குங்க அப்படின்னாவது சொல்லலாமே, புக்கு வாங்குங்க அந்த மாதிரி. இல்ல நம்ம வாங்கி அவளுக்கு வந்து ஒரு கிஃப்டா கொடுக்கலாம். இப்போ ஒரு பர்த்டே வருது, இப்ப வரப்போறது இந்த வரப்போற மாசத்துல வந்து கார்த்திக் மைனா வந்து பகவத்கீதா மனசு போன வருஷம் இருந்ததுன்னா தெரியாது, இந்த வருஷம் என்ன பண்றாங்கன்னு சொல்றேன். போன வருஷம் அந்த மாதிரி பண்ணாங்க. புக்கு பகவத்கீதா வாங்கி நிறைய எல்லா வித பாஷையிலயும் இருக்கு. அவங்களோட பர்த்டே வரும், ஆனிவர்சரி வரும், இல்ல கிரக பிரவேசம் டோர் வரும், நம்ம எப்படியும் கிஃப்ட் வாங்க போறோம். இந்த பகவத்கீதா புக்கே கொடுத்தனா என்ன ஆகும், வாங்கி வச்சுப்போம். சரி என்னவோ கொடுத்துருக்காங்க, என்னதான் இது பகவத்கீதா என்னதான் இருக்குன்னு திறந்து பார்ப்போம், புரியாது. திறந்து பார்த்து படிக்கிற மாதிரி இல்ல அந்த புக்குக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், சரி இந்த புக்கு கொடுத்துருக்கேன் என்ன பண்ணலாம் கேட்டுன்னா அப்போ நம்ம சொல்லணும் இந்த மாதிரி கிளாஸ் நடக்கிறது போய் சரிங்கன்னா அப்போ அவனுக்கு புரிஞ்சு வரும். ஒரு 18 days கோர்ஸ் பண்ணாலே புரிஞ்சு வரும். இது இவ்வளவு விஷயம் இருக்கு அதுக்குள்ள, இல்லடா நமக்கு தெரியாது, நம்மளாவே படிச்சா புரியாத இதுதான் ஸ்கிரிப்சர், கொஞ்சம் ஹார்டு தான் இது இல்லையா? இப்ப நமக்கு யாரோ குரு வேணும் சொல்லி கொடுத்தது. சோ இந்த மாதிரி பண்ணினோம்னாக்கா கண்டிப்பா நம்ம பகவானோட இடத்தை அடையறது நிச்சயம். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை நினைச்சு நம்ம பண்றது கிடையாது. ஏன்னா நிறைய பாவ செயல் பண்ணிருக்கோம், அதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணணும். ஆனா திஸ் இஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். மாதாஜி இப்போ பாகவதம் நம்ம படிச்சோம்னா புரியுமா மாதாஜி? புரியாது மாதாஜி. அப்படியா? புரியாது. ஐயோ ரொம்ப கஷ்டம் மாதாஜி. அவ இப்ப சொல்லவே இல்லையே 18 days கோர்ஸ்ல கிடையாது. லெவல் 1 2 3 4 5 வரைக்கும் பக்தி சாஸ்திரி வரைக்கும் இல்லவே இல்ல மாதாஜி பாகவதம். அதுக்கப்புறம் பக்தி இன்னும் பேர் சொன்னாலே இன்னும் பேர் சொன்னாங்க மாதாஜி, எனக்கு மறந்து போயிடுது. அது என்ன இது வரைக்கும் போல யாரும் அந்த லெவலுக்கு போல. எங்களோட பக்தி சாஸ்திரி முடிஞ்சப்பறம் நாங்க போவோம் பக்தி விலாசா பக்தி விகாசா என்ன சொன்னாங்க, அதுல பாகவதம் ஆரம்பிப்போம். அதுல ஸ்லோகம்லாம் படிச்சு அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு டிஸ்கஷன் எல்லாம் பண்ணி அது வரும். இனிமே உள்ள அது ஒரு ஃபர்ஸ்ட் பேட்ச் தான். நான் அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச்ல தானே இருக்கேன் எல்லா இடத்துலயும். அப்ப அது வந்தாதான் தெரியும் என்ன மாதிரி பேரு, அதுக்கு என்ன பேரு. புக் வாங்கி வச்சிருப்பாமே அது எப்படி மாதாஜி அது எடுத்து படிச்சா? இந்த பேச்சுல நான் என்ன சொன்னேன்னா உங்களுக்கு வரும் பாருங்க, ஏதாவது நீங்க சொல்லுவாரு மாதாஜி நான் புக்கு வாங்கினேன் இல்லையா, எனக்கு ஆடியோ கிடைச்சது மாதாஜி, இல்ல வேற ஒரு கிளாஸ் வந்து எனக்கு காதுல விழுந்தது, ஒரு மெசேஜ் வந்து ஏதோ ஒன்று வரும் பாருங்க உங்களுக்கு. இப்ப நம்ம எல்லாருமே இப்ப நானே இந்த இஸ்கான்ல வந்து எப்படி ஜாயின் பண்ணேன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் தான். வீட்டுல சும்மா பகவத்கீதை படிச்சேன், அவருக்கு பகவானுக்கு தெரிஞ்சிருக்கு, சரி உனக்கு அதுல இன்ட்ரெஸ்டா இந்த இஸ்கானோட மெசேஜ் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது
அப்ளை பண்ண 18 days கோர்ஸ் பண்ணேன்னா அப்பெல்லாம் லெவல் 2 இல்ல 18 days கோர்ஸ் 18 days கோர்ஸ் இதே 4 மாசம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா என்ன நிறைய நேரம் இருக்கும். கிளாஸ் 1 hour தானே, அப்ப நிறைய ஜப்பா பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. ஜப்பா நிறைய பண்ண அவளுக்குலாம் பிரபுஜிக்கலாம். அதான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு வழி கொடுத்துட்டே இருக்க. அதனால ஓகே நெக்ஸ்ட் போலாம். டைம் போயிட்டே இருக்கும். யார் நெக்ஸ்ட்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி படிக்கும். எஸ். நாஷா தாஷ்மத் மனுஷ்யேஷு தாஷித் மே பிரியாம் பவிதா நாஷா மே தஷ்மத் அன்ய பிரியதர புவி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆக முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்லியிருக்கா? அந்த மாதிரி தொண்டு புரியறவன். என்ன தொண்டு புரியறான்? பகவத்கீதாவை பத்தி இன்னொருத்தாளுக்கு ஞானம் கொடுக்கறதோ இல்ல அந்த மாதிரி பகவத்கீதா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. சரி புக்கு வாங்கி கொடுக்கலாம். சரி ஃப்ரீயா கூட கொடுக்க வேண்டாம், ஒரு கிஃப்ட் மாதிரி ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி ஆக்சுவலி வந்து பிரபுபாதா சொல்லியிருக்காரு, யாருக்கும் நம்ம பிரபுஜே சொல்றாரு கிஃப்ட் கொடுக்காதீங்க, இது சும்மா கிடைச்சதுக்கு வேல்யூ கிடையாது அப்படின்னு சொல்றாரு அவர். ஆனா சில இடத்துல அந்த மாதிரி இருக்க முடியறதுல நான் வந்து கொடுத்து விடுறேன். ஏன்னா ஒரு அதுல இருந்து வந்து சேர்வா இருக்காங்க. இந்த மாதிரி புக்கு கொடுத்தாங்களே அப்ப என்ன பண்ணலாம் சொல்லிட்டு சேர்வாங்க இருக்காங்க. சோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா பணம் கொடுத்துதான் நீங்க கொடுக்கணும், சும்மா கொடுக்காதீங்கன்னு தான் சொல்றாரு. பிரபுபாதே அந்த மாதிரி சொல்லிருக்காரு. சும்மா நான் வந்து நிறைய காஸ்ட் போட்டிருக்காரு இல்லையா, அவர் எழுதி பிரிண்ட் பண்றது எல்லாம் சும்மா இல்லையே. பேப்பர் காஸ்ட், பிரிண்டிங் காஸ்ட், பைண்டிங் காஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு அந்த புக்கு வடிவமா ஒருத்தர் கொடுக்குறோம்னா அது பெரிய 1000 2000 எல்லாம் கிடையாது. ஒரு புக்கும் சின்ன சின்ன புக் எல்லாம் இருக்கு. அவரோட எழுதின புக் எல்லாம் ரொம்ப கம்மி விலை தான். முதல்ல பகவத்கீதா புக்கு வீட்டுல இருக்கிறதே எவ்வளவு பேர் வீட்டுல இருக்கு தெரியாது. இல்ல அதுல எல்லாம் சண்டை இருக்கு. நிறைய பேர் அது எல்லாம் சொல்லியிருக்கான், ஐயோ அது வார், அது வந்து பேட்டில் ஃபீல்டு பத்தி எல்லாம் இதுக்கு வேண்டவே வேண்டாம், அது வச்சுனோம்னாக்கா வீட்டுல சண்டை வந்துடும் அப்படி எல்லாம் சொல்லி நிறைய பேர் அதனாலே பகவத்கீதா வச்சுக்க மாட்டேங்கிறான். எல்லாம் ஒண்ணும் யாரு இதெல்லாம் ஸ்கிரிப்சர்ல எழுதியிருக்கா இல்லவே இல்லை. ஆனா அந்த மாதிரி தானே நினைச்சுக்கிறது. அப்போ ஃபர்ஸ்ட் பகவத்கீதா புக்கு வாங்கணும், பாகவதம் புக்கு வாங்கணும். அதே கிருஷ்ணர் தான், அந்த கிருஷ்ணரே இருக்கிற போல நம்ம ஒரு பாவனை. ஒரு கிருஷ்ணர் போட்டோ இருந்தா நம்ம ஒரு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோம் இல்லையா. ஒரு புக்குள்ள வைப்போம், இல்ல எங்கேயாவது டேபிள்ல வைப்போம். அந்த மாதிரி ஒரு மரியாதை புக்குக்கும் கொடுப்போம். அப்புறம் மெதுவா எல்லாம் வரும். கிளாஸஸ் எல்லாம் டெஃபினட்டா ராஜலட்சுமி மாதாஜி ஏதோ நல்லது வரும் பாருங்க. அந்த ஜெயலட்சுமி மாதாஜிக்கும் புக்கு வந்துடுது இல்லையா. ஒரு ஸ்டெப் நீங்க முன்னாடி வச்சீங்க இல்லையா, பகவான் ஒரு ஸ்டெப் வச்சு உங்களுக்கு ஒரு வழி காட்டுறாரா இல்லையா நீங்க பாருங்க. காலையில 6 மணிக்கு எடுக்கிறாங்கல்ல மாதாஜி, அது எடுக்கிறாங்க. கரெக்ட். அது சும்மா படிக்கதானே தெரியும், இதை விட நல்லா இல்லையும் மாதாஜி. அந்த மாதாஜி அது எப்படி படிக்கிறதுன்னு தெரியலன்னாங்களே, காலைல கொஞ்சம் அவங்க அட்டன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் புரியும். கரெக்ட் கரெக்ட். ஆமா அது நீங்க வந்து ஆனா மாதாஜி எந்துக்க முடியாது, அவங்க மருந்து சாப்பிடறதுனால எந்துக்க முடியாது இல்ல. பாக்கலாம் வேற ஏதாவது வழி இருக்கா பாக்கலாம். யூடியூப்ல பாக்கலாம். இல்ல யூடியூப்ல பாக்கலாம். கரெக்ட், அது பாக்கலாம். அப்புறம் இங்கிலீஷ்ல தான் இருக்கே பிரபுஜியோட வரது இங்கிலீஷ்ல 8 மணிக்கு ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. 8:30 to 9 பிரபுஜியோட வந்து ஒரு நாளைக்கு 2 ஸ்லோகம் 3 ஸ்லோகம் தான் எடுக்கிறேன். அது இங்கிலீஷ்ல சொல்றாரு நான் இஷ்ட பிரபு, அதை ட்ரை பண்ணலாம். சரி. அப்புறம் வந்து there is no servant. இந்த மாதிரி தொண்டு புரியவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். dear to me and he will be there ever one nor will there be one more. இவரை விட எனக்கு ரொம்ப பிரியமான இவர் யாரும் இல்ல. அந்நிய பிரியதரோ புவி அப்படின்னு இந்த உலகத்துல அதை விட அந்நியனா எழுது, அதை விட பிரியமானவர் எனக்கு வேற யாரும் கிடையாது. இந்த மாதிரி பகவத்கீதாவோட இதெல்லாம் சொல்லி கொடுக்குறவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். பகவத்கீதா புக்கா விநியோகம் பண்றது பிடிக்கும். இதை விட பிரியமானவர் எனக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது 10.70 நெக்ஸ்ட் மஞ்சுளா மாதாஜி படி. அத்வேஷ்யதே ச இமம் தர்மம் சம்பாதமானயோஹ ஞான யக்ஞேன தேனாஹம் இஷ்டஸ்யாமிதி மே மதிஹி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? அவரே சொல்றாரு. இதெல்லாம் பகவான் சொல்றாருன்னா எவ்வளவு ஒரு இது இருக்கணும், ஒரு என்னது வேல்யூ. அண்ட் ஐ டிக்ளேர் தட் யாரெல்லாம் இந்த மாதிரி ஸ்கிரிப்சரல் புக் என்னது பகவத்கீதா பேக்கெட்ல சின்ன புக்கு கிடைக்கிறது, அழகா ஷர்ட் பேக்கெட்டே வச்சுன்னு போறோம் ஒருத்தன், இல்ல பெரிய புக் மாதிரியும் கிடைக்கிறது. அந்த மாதிரி நம்ம கண்ட்ரில இல்லாம ஃபாரின் கண்ட்ரிஸ்ல எல்லாம் கூட பெரிய புக் எல்லாம் வச்சு ஏர்போர்ட்ல வச்சிருக்காங்க. அப்படி இப்படி எல்லாம் நம்ம எவ்வளவு நியூஸ் பாக்குறோம். அவ்வளவு வேல்யூ கொடுக்குறாங்க அவருக்கு.
ஆனா நம்ம இங்க இருக்கிற வாழ்க்கை அந்த வேல்யூ இல்லை. அதான் பிரபுபாதா ஒரேடியா இங்க இருக்கிறவங்க நீங்க போனா படிங்க, நான் ஃபாரின்ல போயிட்டு இதை வந்து பிரசாரம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அவங்களை எல்லாம் டிவோட்டி ஆக்கிட்டார் சீக்கிரமா. அங்கே ஒரு 7-8 வருஷத்துல அவர் வந்து அவ்வளவு கோயில் கட்டிட்டாங்க. அப்ப and I declare that he who studies the sacred conversation of our conversation, எனக்கு பேச்சு உரையாடல், யாரோட உரையாடல், அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் உள்ள தமிழ்ல உள்ள உரையாடல்கள் வந்து யாரு வந்து நல்ல பக்தியோட இதெல்லாம் கேட்டு படிக்கிறாங்களோ அவ வந்து டெஃபினட்டா என்ன sacred conversation of ours worship me by his intelligence. அவ வந்து என்ன இது நல்லா வந்து வழிபடுவாங்க, அவங்க புத்தியை யூஸ் பண்ணி என்ன வழிபடுவாங்க. மதிஹி நல்ல இன்டெலிஜென்ஸோட இஷ்டஸ்யாம் மதிஹி. எஸ். அடுத்தது கல்பனா மாதாஜி. ஒரு நிமிஷம் இல்ல, சாவித்ரி மாதாஜி நான் பார்த்தேன், இருக்காங்களா? சாவித்ரி மாதாஜி படிக்க முடியுமா மாதாஜி? புக் இல்லைங்க மாதாஜி, கேட்டுட்டு இருக்கேன். கேட்டுட்டு இருக்கீங்களா? இல்ல நான் அப்ப பார்த்தேன், அப்படி அந்த ஸ்கிரீன் திறந்து பார்த்தேன், இப்ப திரும்பி ஸ்கிரீன் மூட போறேன், அப்ப பார்த்தேன் உங்க பேரு. லாஸ்ட் ஸ்லோகம் படிக்கிறேங்க மாதாஜி. சரி சரி, ஓகே மாதாஜி, நீங்க சொல்லுங்க. படிங்க ஜி. கல்பனா மாதாஜி. श्रद्धावानसूयच्छो शृणुयादपि यो नरः सोऽभिमुक्तः सुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. அழுக்காறு இல்லாமலும் நம்பிக்கையுடனும் யாரொருவன் இதை கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலும் விடுபட்டு நல்லோர் வாழும் உலகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்ன கொடுத்திருக்கு இந்த பகவத்கீதாவை? இவர் சொல்றார், பிரபுபாதா சொல்லி எல்லாரும் கேட்டு இருக்காங்க, எல்லாம் ஃபாரினர்ஸ் தான், எல்லாரும் கேட்டு இருக்காங்க. அண்ட் ஒன் ஹூ லிசன்ஸ், வெறும் காதால கேட்டாலும் கூட பொண்ணு சரி, பகவத்கீதை படிக்க வேண்டாம், ஸ்லோகம் சொல்ல தெரியாது, அதுல என்ன இருக்குன்னு காதால யாரோ சொல்றாங்க, நம்ம வந்து சும்மா மியூட்ல கேட்டு இருந்தாலே என்ன வித் ஃபெய்த், ஆனா சும்மா கதை சொல்றோம் கேட்கிறோம் அந்த மாதிரி இல்ல, நம்பிக்கையோடு அதை வந்து கேட்டோம்னா வித்தவுட் என்வி, ஓஹோ இன்னும் பகவானை பத்தி இன்னும் புரிஞ்சுக்கணும் அந்த ஆவலோட கேட்டு இருக்கும்போது என்னது becomes free from sinful reaction and attains to the auspicious planet where the pious were. யாரெல்லாம் நல்லவங்க எல்லாம் எங்க போய் சேர்றாங்களோ அங்க அந்த இடத்துல அந்த மாதிரி வெறும் கேட்டா கூடி அந்த புண்ணியம் கிடைக்கும் அவங்களுக்கு அப்படி. எஸ். அப்புறம் என்னது லாஸ்ட் செக்ஷன் வந்துட்டோம். அர்ஜுனா இஸ் firmly fixed அப்படின்னா என்னது டோட்டலி சரண்டர் தான். ஓகே, அப்போ இது யார் படிக்கிறீங்க? ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. ஜெயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெடியே வச்சுங்க மாதாஜி. கச்சிதேதத் ஸ்ருதம் பார்த்த த்வைகாக்ரேன சேதசா கச்சித ஞான சம்மோகக பிரணஸ்தஸ்ததே தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. செல்வத்தை வெல்பவனான அர்ஜுனனே, கவனமான மனதுடன் நீ இதை கேட்டாயா? உன்னுடைய மயக்கங்களும் அறியாமையும் எல்லாம் இப்போது நீங்கி விட்டனவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு பாவம் எப்படி கேக்குறேன். இது வந்து பேட்டில் ஃபீல்ட்ல 45 நிமிஷம் தான் பேசினார் கிருஷ்ணா. வந்து இப்ப நம்ம 18 வாரமா படிக்கிறோம், 18 சாப்டரா இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம வந்து பாகுபாடு பண்ணிருக்கோம். ஆனா அவர் வந்து 45 நிமிஷத்துல இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டார். அப்ப இது போய் கேக்குற, நான் இப்ப இதெல்லாம் சொன்னேனே உனக்கு கரெக்டா நீ வந்து என்னது பகவான் இது தியானத்தோட, என்ன தியானம்னா என்னது நல்லா இதோட அட்டென்ஷனா நீ இதை கேட்டுட்டு இருந்தியா, இல்ல பாதி கேட்டா போல பாதி தூங்கி பாதி எங்கேயோ கவனம் எல்லாம் போயிடுத்தா, நல்லா கவனத்தோட கேட்டாயா அப்படி கேக்குறாரு. அண்ட் ஆர் இன்னும் உனக்கு வந்து நிறைய ஓஹோ அப்படி நான் கொல்லலாமா வேண்டாம் அந்த மாதிரி ஒரு தப்பு எண்ணெல்லாம் இருக்கா? இக்னோரன்ஸ் அப்படின்னா என்னது அறியாமை, இன்னும் அறியாதனம்லாம் இன்னும் இருக்கா, இல்ல எல்லாம் புரிஞ்சு போயிடுதா அப்படின்னு கேக்குறாரு. எல்லாம் வந்து எல்யூஷன் எல்லாம் போயிடுதா, மாயையில இருந்து விடுபட்டு விட்டியா அப்படின்னு கேக்குறாரு. படிக்கிறேன் மாதாஜி. நஷ்டோ மோஹ ஸ்மிருதிர் லப்தா த்வத் பிரசாதான் மயாச்யுத ஸ்திதோ அஸ்மி கத சந்தேஹ கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சந்தேகம் வந்து இல்லையா, என்னது சந்தேகம் எல்லாம் முற்றிலும் போய் விட்டதுன்னு அர்த்தம். அஸ்மி கத சந்தேக எல்லாமே என்னோட என்னெல்லாம் டவுட் இருந்ததோ எல்லாம் போய்விட்டது. என்னோட மாயையில இருந்து நான் விடுபட்டு விட்டேன். ஐ ஹவ் ரீகெயின் மை மெமரி. எல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சுட்டு உங்க கிருபையால, அதுவும் என்னது பை யுவர் மர்சி,
உங்க கிருபையால எல்லாம் எனக்கு இதா எடுத்து நான் இப்ப ஃபுல்லா எனக்கு வந்து ஃபுல் கேரண்டி நீங்க என்ன சொல்றோம் அதுதான் கரெக்ட் அப்படின்னு ஒரு இதே வந்துடுது, நம்பிக்கை வந்துடுது. அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் டவுட், ஒரு டவுட்டும் கிடையாது, ஒரு சந்தேகம் கிடையாது. அண்ட் ஐம் ப்ரிப்பேர்ட் டு ஆக்ட். எப்படி நீங்க சொல்றீங்களோ டு யுவர் இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்க என்ன இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கீங்களோ அது போல கண்ணை மூடிட்டு நான் ஒரு ஃபுல் ஃபெய்த்தோட நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது வந்து அதேதான் சுபா இது கொடுத்துருக்கு. தத் பிரசாதாத் பை யுவர் மர்சி மை illusion is now gone. அப்படின்னா என்னது, என்னுடைய மாயை என்னெல்லாம் ஒரு பதில் ஒரு டவுட் எல்லாம் இருந்தது அதெல்லாம் போய்விட்டது. ரீகெயின் மை மெமரி, எனக்கு எல்லாம் நினைவு கிளியரா எடுத்து நினைவெல்லாம் கிளியர். ஐ எம் நவ் ஃபர்ம் அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் டவுட். ஒரு டவுட் இல்ல, ஆனா ரொம்ப உறுதியா இருக்கேன், சண்டை போடுறதுக்கு நல்ல உறுதியா இருக்கேன், எனக்கு டவுட் போய்விட்டது. ப்ரிப்பேர் டு ஆக்ட் அக்கார்டிங் டு யோர் இன்ஸ்ட்ரக்ஷன். நீங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்களோ அப்படியே நான் வந்து ஃபாலோ பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். அப்புறம் சஞ்சயாஸ் ப்ரெடிக்ஷன், இதெல்லாம் தான் சஞ்சயா சொல்லி இந்த லாஸ்ட்க்கு வந்துட்டோம் நம்ம. இதெல்லாம் என்னது, இதெல்லாம் நம்ம பேட்டில் ஃபீல்ட்ல நடந்தது. சஞ்சய் இதெல்லாம் திருதராஷ்டிர சொல்றதுனாலதான் நம்ம இதெல்லாம் படிக்க முடியுது. ஓகே, சஞ்சய உவாச்ச படிங்க. யாரு? சஞ்சய உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதம் இமம் அஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷணம். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர் கூச்சம் ஏற்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் படிக்க படிக்க நமக்கே மயிர் கூச்சம் எடுக்கிறதா இல்லையா? ஆமா, என்ன அழுக ஆனந்த கண்ணீர் வருது. எனக்கு அதான் எனக்கு சொல்லணும், அது உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நான் தடுக்கிறது உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு ஃபீலிங்கா வந்துடுது உங்களுக்கு படிக்கும் போது. அப்ப என்னது, இப்ப அவ்வளவு அற்புதமான ஒரு இது நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, அங்க நடந்தது. இதெல்லாம் என்ன ரோமஹர்ஷணம் அப்படின்னா, ரோமம்னா என்னது, மயில் கூச்சு இருக்கிறது. எனக்கு அந்த ஒரு சம்பாதம் என்ன மாதாஜி, சிலிர்க்கிறது, அப்படியே ரோமெல்லாம் அப்படியே நிக்கிறது, குத்தி நிக்கிறது அப்படியே அந்த மாதிரி. அவளோட சம்பாதம், அவ பேசுற அந்த இதெல்லாம் கேட்டு, இவ்வளவுதான் நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப வண்டர்ஃபுல். இந்த மாதிரி எல்லாம் அவளோட கன்வர்சேஷன் எல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப என்னது கிரேட் சோல் அப்படின்னு சொல்றான் கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா. அவ ரெண்டு பேரும் பெரிய இதுதான், நல்ல கிரேட் சோல். அவளோட பேச்செல்லாம் கேட்டு எனக்கு வந்து ரோமஹர்ஷனம் அப்படின்னா வந்து சிலிர்க்கிறது, என் உடம்பே சிலிர்க்கிறது, அவ்வளவு நல்லா சொன்னாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது பிரபுஜி. வியாச பிரசாதாத் ஸ்ருதவான் ஏதத் முக்கியம் அஹம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாக்ஷாத் கதயத ஸ்வயம். வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்னது, வியாசரோட கிருபையால நான் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்க முடியுது. ஏன்னா வியாசன் தானே அவருக்கு கொடுத்திருக்காரு. சஞ்சயனுக்கு என்ன கொடுத்திருக்காரு, திவ்ய திருஷ்டி. உனக்கு வந்து நீ உட்கார்ந்த இடத்துலயே உனக்கு வந்து இது ஒரு ஸ்டோரி இருக்குன்னா, எனக்கு அந்த ஸ்டோரி தெரியாது, பட் அவருக்கு வந்து திவ்ய திருஷ்டி கிடைச்சது வியாசர்னால. ஏன் கிடைச்சதுன்னா அது எனக்கு அந்த ஸ்டோரி எனக்கு தெரியாது, படிச்சிருப்பேன், எனக்கு நினைவில்லை. ஆனா ஓகே. சோ அப்போ சஞ்சயருக்கு வந்து அந்த இது கொடுத்துருக்காரு. அங்க என்ன நடக்குதுன்னா, அவர் உட்கார்ந்த இடத்துலயே அவருக்கு வந்து இப்ப இன்டர்நெட்ல ஒருத்தர் ஒரு உலக இதுல இருக்கும் இல்லையா, எப்படி ஒரு இன்டர்நெட் நம்ம கண்ணுக்கு தெரியறதா தெரியாது. அதனால நம்ம வந்து அந்த இன்டர்நெட்ல நம்ம எல்லாரும் இணைஞ்சு ஒரு பாடம் படிக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிற போல அவருக்கு வந்து அந்த பவர் கொடுத்திருந்தார் அந்த காலத்துல. அதான் மாதாஜி, அவர் வந்து ஆக்சுவலா வியாசர் வந்து இவருக்கு தான் திருதராட்சனுக்கு அந்த இது கொடுக்குறேன் அப்படிங்கிற திவ்ய திருஷ்டி. ஆனா திருதராட்சன் வந்து எனக்கு வேண்டாம், இந்த கோர பத்தி எல்லாம் நான் கோர போரை பத்தி நான் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால அவருக்கு வந்து சொல்லி இது பண்றதுக்காக அவர் வந்து இவருக்கு கொடுக்குறாரு சஞ்சயனுக்கு. ஏன்னா சஞ்சயன் அவரோட டிசைபிள் இல்லையா, அதனால அவருக்கு கொடுக்குறாரு இது. அது கூட இவர் வந்து 10வது நாள் போர் ஆரம்பிச்சு 10வது நாள்ல இருந்துதான் வந்து இவர்கிட்ட திருதராஷ்டிரர்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி பீஷ்மர் வந்து இதுவாயிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் திருதராஷ்டிரன் கேட்கிறான், எனக்கு வந்து ஃபுல்லா சொல்லுன்ன உடனே அப்புறம் முதல் நாள்ல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு எல்லாம் வரும் மாதாஜி. அப்படிதான் அந்த இதுல பீஷ்ம பர்விணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுலதான் வருது இது பகவத்கீதை. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. அப்போ இது வந்து வியாசரோட கிருபையால எனக்கு இது கிடைச்சது, என்னது திவ்ய திருஷ்டி கிடைச்சது. ஐ ஹவ் ஹர்ட் திஸ் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் டாக். அவங்க பேசுறது எல்லாம் அவங்க மோஸ்ட் கான்பிடென்ஷியலா என்னெல்லாம் பேசினாங்களோ எல்லாம் எனக்கு டைரக்டாவே எனக்கு வந்து இதெல்லாம் கேட்டது. கிருஷ்ணாவோட மிஸ்டிசிசம் தான். அண்ட் ஹூ வாஸ் ஸ்பீக்கிங் பர்சனலி டு அர்ஜுன். கிருஷ்ணா வந்து அவரோட நல்ல
சக்தியால வந்து இது அர்ஜுனாட்ட சொன்னதெல்லாம் என்னால கேட்க முடிஞ்சது புரிஞ்சுட்டு அதெல்லாம் வியாசரோட கிருப்பை. வியாசர் எனக்கு அந்த மாதிரி அருள் இருக்காரு. எஸ். அடுத்தது யாரு? அடுத்தது ஹரே கிருஷ்ணா. நாராயண் படிக்குவோம் மாதாஜி. ராஜன் ராஜன் சம்ஸ்ருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுன யோக புண்ணியம் ஹ்ருத்யாமி ச முகுர் மோக. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பமடைகின்றேன். ஹரே கிருஷ்ணா. அப்ப அவர் என்ன இதெல்லாம் திரும்பி திரும்பி அதை திங்க் பண்ணி அவருக்கு இன்னும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப அவருக்கு வந்து ஆனந்தமா இருக்கும். மெயினா இதெல்லாம் அதை கேட்டு கேட்டு ரொம்ப ஆனந்தமா இருக்கு அப்படிங்கிற த்ரில்லிங்கா இருக்கு. என்னது அர்ஜுனா கிருஷ்ணா பேசினதெல்லாம் திரும்பி திரும்பி நினைவு கூர்ந்து பாப்போம். நமக்கும் அப்படிதான் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம அதை பத்தியே பேசிட்டு இருப்போம் கொஞ்சம் நேரத்துக்கு. அது அங்க போனோமே அவளை பார்த்தோமே இது அப்படி பேசினாங்களே சொல்லுவோம் இல்லையா? அது போல இவர் எல்லாம் நரேட் பண்ணிட்டு அவருக்கு வந்து இந்த இதெல்லாம் பேக்கிங் ஃபுல்லா அது நினைவு வந்துட்டே இருக்கு. ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு அப்படிங்கிற. ஓகே, அடுத்தது பிரபுஜி படிங்க. விவேகானந்தர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. தத்ஷா சம்ருத்யாய சம்ருத்ய ரூப அதி அற்புத அரே விஸ்வமய மே மகான் ராஜ மன்னனே, பகவான் கிருஷ்ணனுடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மென்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் என்னது பகவான் ரூபம், பகவான் ரூபத்தை பார்த்து அவருடைய ஃபார்ம் இப்படி நினைச்சு பாக்குறாரு. அதுக்கு பார்த்து எனக்கு அதனாலயும் நான் வந்து ரொம்ப ஆனந்தம் அடைகிறேன். பகவானோட ரூபம்லாம் பார்த்து ஐம் மோர் வண்டரிங் இப்போ எவ்வளவு இதா இருக்காரு அப்படின்னு அதையும் நினைச்சு ரொம்ப ஆனந்தப்படுறேன். அடுத்தது யாரு நெக்ஸ்ட்? மஞ்சுளா மாதாஜி. மஞ்சுளா. யத்ர யோகேஸ்வர சாவித்ரி படிக்கிறேன். நாங்களே சாவித்ரி மாதாஜி படிங்க. இருக்கீங்களா? ஒரு வாட்டி நான் படிச்சிடுறேன். அப்புறம் படிங்க மாதாஜி. மஞ்சுளா படி. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ரேர் விஜயோ பூதேர் த்ருவானீதிர் மதிர்மம. நான் படிக்கிறேங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி, அவங்க படிச்சு முடிக்கட்டும், உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். மீனிங் படிங்க மாதாஜி. மஞ்சுளா மாதாஜி படிங்க மீனிங். யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாவித்ரி மாதாஜி படிச்சிருக்கோம். ஓகே மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवानीतिर्मतिर्मम. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवानीतिर्मतिर्मम. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवानीतिर्मतिर्मम. அது இருக்கிற புக்கிலிங் மாதாஜி. ஓம் தஸ்ய திதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகேஸ்வரம் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டாதசாயாः. ஹரி ஓம் தஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் வந்து அதோட எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். ஓகே மாதாஜி இது பாருங்க மாதாஜி, இது நான் படிக்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம் கேளுங்களேன். இதி ஸ்ரீ மகாபாரதே சதசா ஹர்ஷ்யாம் சம்ஹிதாயாம் வையாசிக்யாம் பீஷ்ம பர்வணி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम अष्टादशो अध्यायः. அது முடிக்கச்சே இத இப்படி சொல்லி அது
ஆனா எல்லா புக்லயும் கொடுக்கல, சில புக்ல கொடுத்திருக்காங்க. ஓகே ஓகே. அப்ப இதுல என்ன சொல்ற, wherever there is கிருஷ்ணா, இதோட மீனிங் என்னது, இதோட எங்கெல்லாம் கிருஷ்ணா இருக்காரோ, மாஸ்டர் ஆஃப் ஆல் மிஸ்டேக்ஸ், அவரால முடியாதது ஒண்ணுமே கிடையாது இல்லையா, அவர் பண்ணலாம். அண்ட் wherever there is அர்ஜுனா, அர்ஜுனா மாதிரி ஒரு வில்லாளியும், இந்த மாதிரி ஒரு டிவோட்டி, இந்த மாதிரி ஒரு டியர் ஃப்ரெண்ட் எங்கெல்லாம் இருக்காங்களோ, சுப்ரீம் ஆர்ச்சர், என்னது வில்லாளி, எங்க கீழே பார்த்துட்டு மேல அடிப்போம், அந்த மாதிரி தான் ஃபுல் ஃபோக்கஸ் அவரோட. there will also certainly be opulent, அவங்க எல்லாம் வந்து எல்லாம் வெற்றி நிச்சயம், எல்லா இதுவும் ஐஸ்வர்யங்கள் இருக்குமா, எக்ஸ்ட்ராடினரி பவர் இருக்குமா, அண்ட் மொராலிட்டி எல்லாம் நல்லதுதான் இருக்கும். தட் இஸ் மை ஒப்பீனியன். பகவானே சொல்றாரு இதெல்லாம். ஐ மீன் இவர் சொல்றார், சாரி சஞ்சய சொல்றார். சஞ்சயா தானே சொல்றாரு, எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணா. ஆமா ஆமா. அப்ப எங்கெல்லாம் கிருஷ்ணா இருக்காரோ, எங்கெல்லாம் அர்ஜுனா இருக்கணும், அதெல்லாம் நல்லது, அந்த இடத்துல நல்லது நடக்கும். அப்படியாக இன்னைக்கு கிளாஸ் முடிவு. வெற்றின்னு அவரே போரோட முடிவையும் சொல்லிடுறாரு மாதாஜி. கிருஷ்ணரும் அர்ஜுனனும் எங்க இருக்காளோ அங்கதான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அழகா மகாபாரத போரோட முடிவையும் அப்படியே சொல்லிடுறாரு. அப்படியாக இன்னைக்கு 18வது அத்தியாயம் முடிவடைந்தது. அப்படி நம்மளோட லெவல் 2 கிளாஸும் முடிவடைந்தது. அப்படி சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு இதை ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிட்டேன்.